सिद्धिविनायकमूर्ति की जय। जानकी कांत स्मरणम जय जय राम राम। गोपिका जीवन स्मरणम गोविंदा गोविंदा। हर हर नमः पार्वती पतये हर हर महादेव। नमः शिवगाम्ये जगदम्बिके श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूप विघ्नाद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधींद्रादि मृग्या गणेशाभिधाने विधत्तां श्री कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्य कवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महारारापि मनोविमोहनविधौ काचित्तमःकन्दडी कामाक्ष्याः करुणाकटाक्षलहरी कामायमेकल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं यदीयाङ्घ्रिचिन्ता सुकृता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यम् तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना पूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखा वन्दे वाल्मीकि कोकिलं वाल्मीकेः मुनिसिंहस्य कविता वनचारिणः शृण्वन् रामकथानादं कोनयाति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तहातं मुनिं वन्दे प्राह चेत समकल्मषम् काञ्चनाद्रिकमनीय विग्रहं पारिजात तरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेही सहितं सुरद्रुमतले हैः मे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहख्यान्तं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलं नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै
नमोस्तु रुद्रेन्द्र यमादिभ्यः नमोस्तु चंद्रार्कमरुद्गणेभ्यः पीतांबरम करविराजित शंखचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायं अतिसुंदर मंदहासं वाहतादये शमनिशं हृदि भावयामि तत्ते प्रत्यग्रधाराधर ललित कलाया वदीकेरिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावताहं लक्ष्मी निःशङ्कलीलानिलयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्यञ्च सञ्चिन्तकानां वपुः अनुकलये मारुतागारनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजम् त्र्यंबकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदीवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदीवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाण्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत् अञ्जिरेवुन्द्रुपेत्रानञ्जिरेवुन्द्रयुक्तावि अञ्जिरेवुन्द्राराग आहारियर्कागयेगि अञ्जिरेवुन्द्रुपेत्र अणङ्गैकण्ड् अयलहारूरिल् अञ्जिरेवुन्द्रैवैत्तान् अवन् नम्मै अणित्तु काप्पान் ஊஹூனிடிச்சுவர் வைத்து இன்பு தூண்டாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தாகானுடைய குரம்பை பிரியும் போது உந்தம் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடைய கமல திருவினுக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைவிஷாரண்யத்துடந்தாய் ஸ்ரீஹரையே நமஹ. சீதாலக்ஷ்மண பரதசத்ருக்ன அனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரம்பிரம்மணே நமஹ. குருபவன புரேஷாய நமஹ. சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ. வாக்தேவ்யை நமஹ. ஓம் ஹனுமதே நமஹ. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சத்மங்களானி சந்து சமஸ்தைஸ்வர்ய பிராப்திரஸ்து श्लोकैकदेशश्रवणपठनमात्रेण भक्तुश्च श्रोतॄणां धर्मादिलिखितपुरुषार्थ सिद्धिप्रदे समस्तकलिकल्मषापनोतन पटुतरे श्रीमद्रामायणे वाल्मीकी आदिकाव्ये चतुर्विंशतिसहस्रिकायां संहितायां युद्धकाण्डे श्रीसीतारामदिव्यपट्टाभिषेकमहोत्सवपर्यन्त अद्य वर्तमानकथाप्रसङ्गः पूर्वकथासङ्ग्रहश्च श्रीहरये नमः. श्रीयप्पदिगान श्रीगुरुवायूरप्पनुडिय परमानुग्रह विशेषत्ताल நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தின் பூர்வ சரித்திரத்தில் நாரதருடைய உபதேசத்தாலும் பிரம்மாவுடைய அனுகிரகத்தாலும் சரஸ்வதி தேவியுடைய அருளாலும் வால்மீகி மகர்ஷி ரச்சனம் பண்ண ஆதிகாவியமான ஸ்ரீமத் ராமாயணத்தை குஷலவர்கள் அஸ்வமேத மகாமண்டபத்தை யஜ்ய விராம காலத்தில் கானம் நின்று வரக்கூடிய பிரகாரத்தில் பகவான் சர்வேஸ்வரன் பதிதபாவன மூர்த்தியாக ஸ்ரீராமனாக அவதாரம் பண்ணி பிதிருவாக்கியத்தை சிரஸால் மேற்கொண்டு கானகம் புகுந்து வந்த இடத்தில் சீதையை பறிகொடுத்து சீதையை பற்றி விற்றாந்தத்தை ஆஞ்சனியின் மூலமாக தெரிந்து கொண்டு சமுத்திரத்துடைய வடக்கு கரைக்கு அபிஜித் முகூர்த்தத்தில் வந்து சேர்ந்து விபீஷணனுக்கு அடைக்கலம் கொடுத்து
அஞ்சு நாளில் சேதுபத்தனம் பண்ணி லங்கையர் வந்து சேர்ந்த உடனே ரிஷிகள் தேவர்களெல்லாம் பகவானுக்கு தனித்தனியாக அபிஷேகம் பண்ணி வச்சு மங்களாசாசனம் பண்ணி அனுகிரகம் பண்ண பகவான் அங்கதன தௌத்தியம் அனுப்பி அந்த தௌத்தியம் பிரயோஜனம் இல்லாமல் போக கோடிக்கணக்கான ராட்சசர்களை எல்லாம் நிகரம் பண்ணால் கடுமையான யுத்தத்தில் அப்படி முதல்ல ஒரு முறை ராவணன் யுத்தத்துக்கு வந்த பொழுது அவனுக்கு மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுத்து இன்று போய் போருக்கு நாளை வா என்று பகவான் பணிக்க தொடர்ந்து நடக்கக்கூடிய யுத்தத்தில் கும்பகர்ணன் நதாந்தகன் தேவாந்தகன் அதிகாயன் இந்திரஜித்து இப்படி பல வீரர்கள்லாம் வீர சொர்க்கத்தை அடைய ராவணனை மாத்திரம் இன்னும் ஜெயிக்க முடியலையே வதம் பண்ண முடியலேன்னு கவலையோடு இருக்கக்கூடிய பகவானுக்கு வித்யாமண்டல ரிஷியாக இருக்கக்கூடிய அகஸ்தியாச்சாரியார் மகாமந்திரமாக இருக்கக்கூடிய ஆதித்யத்தை உபதேசம் பண்ணார். அந்த ஆதித்யத்துடைய சூக்ஷ்மார்த்தங்களை ஓரளவுக்கு நேற்றைய தினம் பார்த்தோம். சூரியனா மாத்திரம் சொல்லாவது சர்வதேவதா ஸ்வரூபியா ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டார். ஏஷ பிரம்மா ச விஷ்ணுச்ச சிவஸ்கந்த பிரஜாபதி மகேந்திரோ தனதக்காலஹ யமசோமோ ஹ்யபாம்பதி பிதரோ வசவசாத்யா ஹ்யஸ்வினோ மருதோ மனுஹு வாயுர்பன்னி பிரஜா பிராண ருத்துகர்த்தா பிரபாகரஹ. இப்படி சர்வதேவதைகளுடைய ஸ்வரூபமா சூரியனை சொன்னாள். ஆறு ஸ்லோகங்கள் ஆதித்ய ஹதயம்னு சொல்றது நமப்பூர்வாதிகளேன்னு ஆரம்பிச்சு ஆறு ஸ்லோகங்கள். அந்த ஒவ்வொரு பதத்துக்கும் ஸ்தூலமாக பார்க்குற போது சூரியனை குறிக்கக்கூடியதாக அர்த்தம் பிரதிபலிக்கும். சூக்ம ரீதியாக பார்க்குற போது சூரிய மண்டலத்துக்குள்ள பிரகாஷிக்கக்கூடிய சகுண பிரம்மம், அது விஷ்ணுவாக இருக்கலாம் பரமேஸ்வரனாக இருக்கலாம், ரெண்டும் ஒன்று தான். வித்தியாசம் ஒன்றும் இல்லை, பெயரில் தான் வித்தியாசம், தத்துவத்தில் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அந்த சூக்மத்தையும் தாண்டி காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு போகிற பொழுது இந்த சகுண பிரம்மத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய சுத்த பிரம்மத்தை நிர்குண பிரம்மத்தை குறிக்கக்கூடியதாக ஒவ்வொரு பதத்துக்கும் தேஜு சாஸ்திரியார் எப்படி அர்த்தம் பண்ணிருக்காங்கிறத அவலம்பிச்சு நேற்றைய தினம் ஓரளவுக்கு பார்த்தோம். கடைசியில் ஒரு விஷயம் சொல்றேன். வேதாந்த சாஸ்திரத்துடைய பரமசாரத்தை ஏஷ சுத்தேஷு ஜாகர்த்தி பூஹுதேஷு பரிநிஷ்டிதா, எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிற போது மொத்தம் முழிச்சுட்டு இருக்காங்க. அத்வைத சாஸ்திரத்துடைய சாரம் முழுக்க இந்த அரை ஸ்லோகத்தில் அடங்கி போயிடுது. நாம் எல்லாரும் மூணு நிலைகளில் ஏதாவது ஒரு நிலையில் இருக்கோம். ஒன்றும் முழிச்சுட்டு இருக்கோம், இன்னும் சில மணி நேரங்களுக்கு அப்புறம் தூங்கிட்டு இருக்கோம். தூங்குற போது சொப்பனத்தை அனுபவிக்கிறோம். ஆனால் முழிச்சுட்டு இருக்கிற போது சொப்பனத்தை அனுபவிக்கிற போது தூங்குற போது எல்லா காலங்கள்லையும் ஒரே ஒருத்தன் மாத்திரம் முழிச்சுட்டு இருக்கான். அவன் முழிச்சுட்டு இருக்கிறதுனால்தான் அந்த தூங்குறவன் சொப்பனத்தை அனுபவிச்சவன், அதே மாதிரி முழிச்சிருந்தவன் எல்லாரும் ஒரே நபர் தான் அப்படிங்கிற சென்ஸ் ஆஃப் கண்டினியூட்டி அதனால தான் வருது. அந்த காமன் லிங்க் யாரு அவனை தெரிஞ்சுக்கோ, அவன் தான் ஆத்மான்னு பேர். எல்லா நிலைகளிலையும் முழிச்சுட்டு இருக்கக்கூடிய சொப்னத்திலையும் ஜாகிரத அவஸ்தையிலையும் சுசுப்தியும் சொல்லக்கூடிய ஆழ்ந்த தூக்கத்திலையும் காமன் லிங்கா சாட்சியாக இருக்கக்கூடிய ஆத்மா அதான் ஏஷ சுத்தேஷு ஜாகிரதி பூதேஷு பரிநிஷ்டிதா அப்படின்னு. இதை ரொம்ப ரசமாக ஒரு விஷயம் கவனிக்கணும். சுத்தேஷுன்னு சொல்கிற பொழுது எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிற பொழுது அப்படின்னு அர்த்தம். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய தத்துவம் ஒன்று தான். ஏஷ சுத்தேஷு ஜாகிரதி பூதேஷு பரிநிஷ்டிதா, பூதேஷு சுத்தேஷு ஏஷா ஜாகிரதி பரிநிஷ்டிதா, எல்லாம் ஏகவச்சனம். உள்ளே இருக்கக்கூடிய தத்துவம் காமனாக இருக்குது, வெளியில் இருக்கக்கூடிய நாமங்களும் ரூபங்களும் பலவிதமான பெயர்களும் வித்தியாசமாக இருக்குது. அதனால இவ்வளவுக்கும் உள்ள அந்தரியாமியா இருக்கக்கூடிய ஆத்மஸ்வரூபத்தை தான் ஆதித்யன் அப்படிங்கிற பெயரால ஆதித்ய ஹிருதயத்தால உபாசிக்க சொல்லி கொடுத்துருக்காங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் இன்ஸ்டிடியூட்ல சகேஷ சுத்தேஷு ஜாகிரத்தின்னு அவன் ஸ்லோகனா வச்சுக்கிட்டான். ஏன்னா மீதி இருக்கிறவாள்லாம் தூங்கிட்டு இருக்கலாம், ஆடிட்டரா இருக்கிறவங்க கவனமா இருக்கணும், அப்பதானே ஏதாவது தகராறு நடந்துட்டா கண்டுபிடிக்கணும்னு. இட் மஸ்ட் பி ஸ்பாட்டட் வெதின் டைம் பிஃபோர் தி டேமேஜ் இஸ் டன். அது மாதிரி அவளுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் பொறுப்பு ஒன்று இருக்கிறதுனால இது அப்படியே அவளுடைய மோட்டோ வாட்டமாக வச்சுக்கிட்டா. ஏஷ சுத்தேஷு ஜாகிரத்தின்னு ராமாயணத்தில் இருக்கு, இன்னொரு இடத்துல சகேஷ சுத்தேஷு ஜாகிரத்தின்னு இருக்கு. அந்த சகேஷ சுத்தேஷு ஜாகிரத்திங்கிறத அவள் மோட்டோவாக வச்சுக்கிட்டா. இந்த சூரியனை போய் நீ என்ன ஆராதனை பண்ணு, ராவணன் இந்த க்ஷணத்திலேயே நீ ஜெயிக்க போற இப்படி சொல்லிவிட்டு அனுகிரகம் பண்ணிவிட்டு கிளம்பி போயிட்டாள் அகஸ்தியாச்சாரியார். சுவாமியும் மூணு முறை ஆசமனம் பண்ணி
இந்த ராவணனை ஜெயிக்கிறதுக்கு உற்சாகத்தோட புறப்பட்டாள். கையில தனுஷ் எடுத்துட்டு சூரியன் ஆகாசத்துல ஆவிர்வவிச்சு தன்னுடைய வம்சத்தை பாவனம் பண்ணுறதுக்காக அவதாரம் பண்ணி வந்திருக்கக்கூடிய பிரபுவை பார்த்து நீ சீக்கிரமா ராவணன் ஜெயிக்க போறேன்னு அதர வீரவதன் நீதீக்ஷ ராமம் முதிதமனாக பரமம் பிரதிருஷ்யமான நிசிச்சரபதிசம் க்ஷகம் விதித்வா சுரகண மத்தியகதோ வசஸ்வரேதி. ஏதன் மத்தியில் அங்கேருந்து மயக்கம் தெரிஞ்ச ராவணனை சாரதியா இருக்கக்கூடியவன் மறுபடியும் போர்க்களத்துக்கு ராமனுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறார். இது பரியந்தம் ஆதித்ய பரியந்தம் பூர்ண சரித்திரம். சரதம் சாரதிருஷ்ட பரசீன்ய பிரகர்ஷனம் கந்தர்வ நகராகாரம் சமுச்சித பதாகினம். ஆதித்யம் 107வது சர்க்கம் எம்எல்ஜே எடிஷன்ல 108வது சர்க்கத்துடைய முதல் ஸ்லோகம். இங்க பெரியவாழ்னா பாராயணமா பண்றபோது அடுத்த சர்க்கத்துல ஒரு ஸ்லோகம் சம்பிரதாயத்தை அனுசரிச்சு அதை சொல்லி பூர்த்தி பண்ணுவாள். சரதம் சாரதிருஷ்ட பரசீன்ய பிரதர்ஷனம் கந்தர்வ நகராகாரம் சமுச்சித பதாகினம். சில பக்தர்களுக்கெல்லாம் எம்எல்ஜே அப்படின்னு ரெஃபர் பண்றாங்க, அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. மெட்ராஸ் லா ஜெர்னல் பப்ளிகேஷன்ஸ் இருந்தது. அவ ராமாயணத்தை போட்டு ரொம்ப நாளைக்கு அவளுடைய எடிஷன் தான் தென்னாடு முழுக்க ரொம்ப எக்ஸ்டென்டா இருந்தது. அவ எடிஷன் இப்ப கிடைக்கிறது இல்லை. அதை அனுசரிச்சு விக்னேஸ்வரா வெங்கடேஸ்வரா பிரஸ்ல அதே மாதிரி போட்டிருக்கா. வடக்குல கீதா பிரஸ்டுடைய எடிஷன் இருக்கு. அந்த பாட்டு வேதங்கள் சது இருக்கு. இங்க தெற்குல முழுக்க தென்னாடு முழுக்க எம்எல்ஜி எடிஷன் ரொம்ப நாளா எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 தலைமுறைகளா அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா. இந்த தேர மறுபடியும் வந்து ராமனுக்கு அபிமுகமா எழுத்தாப்பு நடிச்சு விட்டாள் சாரதி, ராமனுடைய சாரதி. அங்கேருந்து மாதரி சாரத்தியம் என்றாள். பகவானுக்காக மாதரியை அனுப்பிச்சிருக்கார். மாதரி தான் இந்திரனுடைய சாரதி. தேரோட சாரதியும் சேர்த்து அனுப்பிச்சிருக்கார் இந்திரன். அப்ப சுவாமி சொன்னானா ராவணனுக்கு எழுத்தாப்பு கொண்டு தேர் நிறுத்தணும் உங்களுக்கு தெரியாது இல்லை, இந்திரனுக்கு சாரதி இருந்தாலும் ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன், உங்களை சிக்ஷிக்கிறதுக்காக சொல்றேன். ஸ்மாரயே த்வாம் ந சிக்ஷயே பிரகிஷ்டஸ்தஸ்ய ராமஸ்ய வாஹக்கே ந சசாரதிஹி ரதம் சஞ்சோதயாமாஸ. இப்படி ஞாபகப்படுத்தினேன் சிக்ஷிக்கிறதுக்காக சொல்லல. ஸ்மாரயே த்வாம் ந சிக்ஷயே இது ரொம்ப ஒரு இம்மார்த்தல் ஃப்ரேஸ் ஆகிடுச்சு. ராமாயணம் தெரிஞ்சவர்களுக்குள்ள இட்ஸ் அன் இம்மார்த்தல் ஃப்ரேஸ். உங்களை ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன், சிக்ஷிக்கிறதுக்காக சொல்லல. அப்ப என்னாச்சா, மறுபடியும் யுத்தத்துக்கு வந்திருக்கான் ராவணன். அவனுக்கு துர்நிமித்தங்கள்லாம் தெரியிறது. கிருத்ர மண்டலமானது சம்பிராந்தம் சனபஸ்திதம் கிருத்ர மண்டலம் தஸ்ய சம்பிராந்தம் நபசிஸ்திதுஹு ஏன ஏன ரதோ யாதி தினதேன பிரதாபதி. ஒரு பெரிய கழுகு கூட்டமானது ராவனுடைய தேருக்கு மேல ஆகாசத்தை அப்படியே சுத்தின் இருக்கான். ராவனுடைய தேர் எங்க போனாலும் இந்த கூட்டம் பின்னாடியே தொடர்ந்து வருது. இவனுக்கு நேர தேருக்கு மேல இருக்கு. இதே சமயத்துல ராமஸ்யா பி நிமித்த நீ சௌமியா நிச்ச சுபானி ஜயசம்சீனி பபூபுகு ஜயசம்சீனி பிராகாதுர்பூதானி சர்வசஹ. ராமனுக்கு நிமித்தங்கள் ஏற்படுத்து, அதெல்லாம் சௌமியமான நிமித்தமா இருக்கு. சுபத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய நிமித்தங்களா இருக்கு. ஜெயத்தை பகவானுக்கு வரப்போகின்ற ஜெயத்தை அறிவுரிக்கக்கூடிய நிமித்தங்களா ஏற்பட்டுதான் சுவாமி ரொம்ப வேகத்தோட யுத்தம் பண்றார். அந்த வேகத்தை எப்படி சொல்றது, அதாவது ரஞ்சனீயஸ்ய விக்ரமேகினார் வால்மீகி. போர்க்களத்துல முதற்கொண்டு ரொம்ப ரம்யமா இருக்கான் ராமன். அந்த யுத்தம் பண்ணக்கூடிய அந்த அழகை பார்க்கிற போது ரஞ்சனீயஸ்ய விக்ரமேகி. இன்னைக்கு ரெண்டால ஒண்ணு இட் இஸ் கோயிங் டு பி அ ஃபைட் டு தி ஃபினிஷ். மாமனார் எல்லாரையும் பார்த்து சொல்லியிருக்கார் சுவாமி, அராமணம் அராமம் வா ஜகத்ரக்ஷத வானராக. இன்னைக்கு யுத்தம் முடியறதுக்குள்ள ஒன்னும் ராவணன் இல்லாத உலகமா இருக்கணும், இல்ல ராமன் இல்லாத உலகமா இருக்கணும். முதல்ல என்ன சொன்னாலோ அதான் பறிக்கப்படுது. அராவணம், ராவணம் இல்லாம உலகம் ஆயிட போறது. ஆட்டிடியூடினல் டிஃபரன்ஸ் ரொம்ப அழகா வால்மீகி எடுத்துக்காட்டு. ஆட்டிடியூடினல் டிஃபரன்ஸ்னா அத இன்னைக்கு மேனேஜ்மெண்ட்ல அது ஒரு பெரிய தியரி. சக்சஸ் ஆர் ஃபெயில்யூர் டஸ் நாட் டிபெண்ட் மியர்லி ஆன் வாட் யூ டூ பட் ஆன் தி ஆட்டிடியூட் வித் விச் யூ டூ ஏ பர்டிகுலர் திங்.
அத சுவாமின்னு சொன்ன ஜேதவிய மிதிகா குத்தா இது வால்மீகி சொல்ற ஜெயிக்கணும்னு யுத்தம் பண்றாராம் சுவாமி மர்த்தவிய மிதி ரவணஹா ஜெயிக்கணும்னு சுவாமி யுத்தம் பண்ற உயிர் இழக்கணும்னு யுத்தம் பண்றானா ராவணன் ரெண்டு பேருக்கும் அவாவா மனச போல மாங்கல்யம் அப்படியே பதிச்சு போயிடுச்சு சுவாமிக்கு ஜெயம் ராவணனுக்கு மிருத்யு தேவர்கள்லாம் ஆகாசத்துல இருந்து கந்தர்வர்களோடு சேர்ந்து சித்தர்கள் பரமர்ஷிகள் எல்லாருமா சேர்ந்து ததோ தேவா சகந்தர்வாஹா சித்தாஷ்ட பரமர்ஷயா எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் கவலைப்பட்டாளாம் சிந்தாமா பேதிரே சர்வே சகிந்தர மகோரகாக கிண்ணறர்கள் பெரிய நாகங்கள் எல்லாருமா சேர்ந்து கவலைப்பட்டாளாம் அப்ப மனசால வாழ்த்தினாளாம் ஸ்வஸ்தி கோ பிராமணேப்யோஸ்து பசுக்களுக்கும் பிராமணோத்தமர்களுக்கும் க்ஷேமம் ஏற்படட்டும் ஜெயதாம் ராகவோ யுத்தே ராகவனும் ராகாட்சசேஸ்வரம் ராட்சசாளுக்கெல்லாம் நாயகனா இருக்கக்கூடிய ராவணனே பிரபு ராமன் ஜெயிக்கணும்னு எல்லாரும் பிரார்த்திச்சு மங்களாசாசனம் பண்ணாலாம் தேவர்கள் ரிஷிகள் எல்லாரும் சேர்ந்து மங்களாசாசனம் பண்ற அந்த யுத்தத்தை பார்த்து சுவாமிக்கும் ராவணனுக்கும் ஏற்படக்கூடிய யுத்தத்தை பார்த்து பிரமிச்சு போய் ஆஹா இந்த ராமராவண யுத்தத்துக்கு திருஷ்டாந்தம் சொல்ல முடியுமோன்னு யோஜனை பண்ணாலாம் ரிஷிகள் தேவர்கள் எல்லாருமா சேர்ந்து கடைசியில ஒரே ஒரு முடிவுக்கு வந்த ஆகாசத்துக்கு எது உபமானம்னா ஆகாசம்தான் சமுத்திரத்துக்கு எது உபமானம்னா சமுத்திரம்தான் அது மாதிரி ராமராவண யுத்தத்துக்கு எது உபமானம்னா ராமராவண யுத்தம் தான் ககனம் ககனாகாரம் சாகர சாகரோபமா ராமராவணையோர் யுத்தம் ராமராவணையோரிவே வேற உபமானம் சொல்ல முடியலே அதனால தனக்கு தானே உபமானமா போயிடுச்சு ராமராவணையோர் யுத்தம் ராம ராவணையோர் இவே நைஹி வராத்திரம் ந திவசம் ந முகூர்த்தம் ந சக்ஷணம் ராம ராவணையோர் யுத்தம் விராமம் உபகச்சதீஹி ராத்திரி இல்லை பகல் இல்லை தொடர்ந்து நான் ஸ்டாப்பா நடந்துட்டு இருக்க அந்த யுத்தமானது ஒரு முகூர்த்தம் ஒரு க்ஷணகாலம் கூட விராமம் இல்லையா அது மாதிரி தொடர்ந்து நடந்துட்டே இருக்க அந்த யுத்தமானது ராவனுடைய 100 தலைகளை சேதம் பண்ணார் சுவாமி ராவனுடைய தலை பூமியில விழுந்து முதல் முறை அன்னோன் டு ஹிஸ்டரி இன் தி பாஸ்ட் இதான் முதல் முறையா தலை கீழே விழுந்திருக்கு 100 தலையை வெட்டினா கூட ஒவ்வொரு தலையும் வெட்டுற போது மறுபடியும் அந்த தலை முடக்கணும் அது மாதிரி 100 தலை கீழே விட்டு விட்டாள் அப்பதான் ஞாபகப்படுத்தினாலாம் ஹிருதயத்துல இருக்கவங்களுடைய உயிர் அங்க போய் வானத்தை பிரயோகம் பண்ணும் அகஸ்தியர் கொடுத்திருக்கக்கூடிய உயர்ந்த அஸ்திரம் அந்த அஸ்திரத்துக்கு தேவதைகள் எல்லாம் ரட்சிக்கிற அஸ்திரத்தை மந்திரத்தை எப்படி பிராமணா இருக்கக்கூடிய உபாசிக்கணும் அந்த மாதிரி அஸ்திரத்துக்கு இருக்கக்கூடிய மந்திரங்கள் எல்லாம் க்ஷத்திரியாளா இருக்கிறவா வீரர்களா இருக்கிறவா உபாசிச்சு சுவாதீனப்படுத்தி மந்திர சித்தி ஆட்சமா சித்தி பண்ணிக்கணும் அந்த அஸ்திரத்தை அப்பதான் கூப்பிட்ட குரலுக்கு அந்த மந்திரங்கள் சரியா வரும் அப்பதான் அஸ்திரத்தை பிரயோகம் பண்ண முடியும் போர்க்களத்துல நாம பண்ணக்கூடிய மந்திர ஜபங்கள்லாம் ஒண்ணுமே இல்லை ரூம்ல ஃபேனை போட்டு சௌக்கியமா உட்கார்ந்து எந்த விதமான கவலையும் இல்லாமல் நிச்சயத்தையா பண்ற போதே பயம் கிடைக்க மாட்டேங்கிறது அவன் க்ஷத்திரியாளுக்கு நினைச்சு பாருங்கோ 4 பக்கத்துலயும் பானம் பறக்கிறது தலை இருக்குமா கீழ் விழுமான்னு தெரியாது உயிரையே பணையமா வச்சுட்டு யுத்தம் பண்ணக்கூடிய சமயத்துல இந்த மந்திரங்கள் அந்தந்த அஸ்திரத்தை பிரயோகம் பண்ணறதுக்கு தகுந்த மந்திரங்கள்லாம் சரியா கொஞ்சம் கூட தவறு இல்லாம வாக்குறது வந்து நிக்கணுமே ஞாபகத்துக்கு வரணுமே எத்தனை சித்தி பண்ணியிருந்தா எத்தனை அபியாசம் பண்ணியிருந்தா இந்த மாதிரி ஒரு மந்திர சக்தி வாக்கில் வந்து நிற்கும் அந்த அஸ்திரம் பகவான் தொடுத்து அஸ்திரம் எப்படி இருக்குன்னா கௌரவே மேரு மந்தரு அது பானத்துல 2 ரெக்கையாட்டமா இருக்கு சைட்ல அந்த 2 ரெக்கை வாயு பகவானே ரெக்கையா இருக்காராம் தலபாகத்துல முகபாகத்துல பாவகன்னு சொல்லக்கூடிய அக்னியும் சூரியனும் இருக்காராம் அதே மாதிரி சரீரம் முழுக்க ஆகாசமயமா இருக்கா அதாவது பிரம்மஸ்வரூபமாகவே சொல்லியிருக்க ஏன்னா ஆகாசம் பிரம்மத்துக்கு சரீரம்னு வேதம் சொல்லுது பிரம்மத்துக்கு எது சரீரம்னா ஆகாச சரீரம் பிரம்மா சத்யாத்ம பிராணாராமம் மன ஆனந்தம் சாந்தி சமுத்தம் அமிர்தம் இது பிராச்சீன யோக்யோபாஸ்மா அப்படின்னு தைத்திரி உபனிஷத் சொல்றது அந்த ஆகாசத்தையே சரீரமா கொண்டுதான் இருக்கான்
கௌரவே மேரு முந்தரு கனத்தை எப்படி இருக்குன்னா மேரு பர்வதத்தை போல மந்தர பர்வதத்தை போல கனமா இருக்கா. அப்பேற்பட்ட உயர்ந்த வானத்திற்கு தன்னுடைய கோதண்டத்தில் பகவான் துடித்தார். நேர் ராவனுடைய ஹிருதயத்தை நோக்கி அந்த வானத்தை பிரயோகம் பண்ற ருதிராக்தேகேனே ஜீஹிவிதாந்தகரஸ்வர ராவணஸ்ய ஹரன் பிராணானி. உடனே என்ன படித்து இந்த வானமானது நேர் ராவனுடைய உயிரை பெருகி ராவணஸ்ய ஹரன் பிராணா ஜீவிதாந்தகரஸ்வரா ருதிராத்ரி கிருதச்சவிகி கிருதகர்மா நிபுணத்து சொதூனியும் புனராரம்பது. ராவனுடைய உயிரை பெருகி நேர பாதாள லோகம் பர்யந்தம் போயிட்டு பாதாள லோகத்துல ஒரு கங்கை இருக்கு. அந்த பாதாள கங்கையில போய் ஸ்நானம் பண்ற மாதிரி ஸ்நானம் பண்ணிட்டு ராமனுடைய சார்பில் இந்த ராவணனை வலம் பண்ணத்துக்கு பிராயஷ்சித்த மட்டுமா அதுல ஸ்நானம் பண்ணிட்டு வர மாதிரி வந்து பகவானுடைய அம்பராத்துணியிலேயே திரும்பி அமர்ந்துட்டுலாம் அந்த வானமானது. முக்கோடி வாழ்நாடும் முதல் வன்முன்னாள் முயன்றுடைய பெரும் எக்கோடியாராலும் வரப்படாய் என கொடுத்த வரமும் திக்கோடியே செருக்கடைந்த புயபதியை தின்று மார்பில் புக்கோடி உயிர் பருகிற்று இராகவன்கே புனித வாணி. 3 கோடி வருஷங்கள் யாராலையும் ஜெயிக்க முடியாத வைபவத்தோடு நீ இருப்பேன்னு பிரம்மா கொடுத்தாரே வரம். அந்த வரங்கள் எல்லாத்தையும் கபலீகரணம் பண்ணி ராவண வரம் பண்ணி திரும்பி ராமனுடைய அம்பராச்சூரியிலேயே வந்து விட்டு அந்த பானமானது ராவணன் இப்படி சுவாமி கீழே வீழ்த்தின உடனே எல்லாருமா சேர்ந்து தேவர்கள்லாம் புஷ்பவஷ்டி வர்ஷிச்ச காத்தானது சௌமியமா வீசுறது. எல்லாருமா சேர்ந்து சுக்ரீவ விபீஷணாதேகா எல்லா சுகிருத்துகளுமா சேர்ந்து ராமனை போய் விதிவத்தா பூஜை பண்ணாலாம் போர்க்களத்துல இருக்கக்கூடிய ராமன ததஸ்து சுக்ரீவ விபீஷணாதயா சுகிருத் விசேஷாக சஹலக்ஷ்மணாஸ்ததா சமேத்திய திருஷ்ட்வா விஜயே நராகவம் ரணேபிராமம் விதினாஹ்ய பூஜையின். போர்க்களத்துல முதற்கொண்டு அழகா இருக்கலாம் சுவாமி ரணே அபிராமம் அந்த பிரபு விதிவத்தா பூஜை பண்ணாலாம் விஜயே நராகவம். இந்த இடத்துல 111வது சங்கம் பௌதஸ்தவரம் ராவண வதம். இந்த இடத்துலதான் விஜயன ராகவம்னு வால்மீகியுடைய யூசேஜ். இதுதான் குழந்தைகளுக்கு நாமகரணம் பண்ற போது விஜய ராகவன் அப்படின்னு வைஷ்ணவ சம்பிரதாயத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும் இந்த நாமகரணம். ஸ்மார்த்த சம்பிரதாயத்துல ஜெயராகவன் அப்படின்னு சொல்றது. இந்த கட்டத்துல தான் பகவான் ராவணனை ஜெயிச்சு ஜெயராமனாக விஜய ராகவனாக பிரகாசிக்கிற இங்க ஒரு விஷயம் மேல வால்மீகி என்ன சொல்றாருங்கிறது அடுத்த சர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஸ்தல புராணங்களோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த மகா பெரிவா சொல்றா தெய்வத்தின் குரல்ல இருக்கு. சுவாமிக்கு தோஷம் வந்துட்டான் ராவணன் வதம் பண்ணதுனால. அதாவது கதா ரீதியா பார்க்கறதுதான், வாஸ்தவத்துல பகவானுக்கு ஏது தோஷம்? ராமனை நினைச்சாலே மானசம் வாச்சிக்கம் பாபம் கர்மனா சுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ எப்போகத்தி நசம்சேகா சங்கல்பத்தை சொல்லிட்டு இருக்கோம். தினம் சங்கல்பம் சொல்லிட்டு இருக்கோம். ராமனை நினைச்சாலே மனசு வாக்கு சரீரத்தால செய்யப்பட்ட பாபங்கள்லாம் இருக்கக்கூடிய சோழ் தெரியாம பறந்து போயிடுறது. அதனால ராமனுக்கு எந்த விதமான பாபம் எந்த விதமான தோஷமும் கிடையாது. ஆனா மனுஷ ரூபத்துல பகவான் அவதாரம் பண்ணி வந்திருக்காரோனோ, அதனாலும் சாதாரண மனுஷனா இருந்தா ராவணனை வதம் பண்ணா அவனுக்கு என்னெல்லாம் தோஷம் வந்திருக்குமோ அத்தனை தோஷங்களுக்கும் பரிகாரம் பண்ணிட்டாள் சுவாமி. விஸ்வரஸு என்ற ஒரு மகர்ஷியுடைய வம்சத்துல வந்ததுனால்தான் அவனுக்கு வீரோ விஸ்வரச புத்திரா அப்படிங்கிற விஸ்வரசுடைய புத்திரனா தோன்றதுனால பிராமண வர்க்கத்தை சேர்ந்தவன். அவனை வதம் பண்ணதுனால பிரம்மகத்தி தோஷம். அந்த பிரம்மகத்திய போக்கிக்கிறதுக்காக ராமேஸ்வரத்துல ஒரு லிங்க பிரதிஷ்டைய பண்ணாள் சுவாமி. அதோடு கூட பெரிய வீரம், ராவணன் பெரிய வீரம். வீரனை வதம் பண்ணா வீரகத்தின்னு ஒரு பெரிய தோஷம் வந்து விடுது. வீரனை வதம் பண்ணதுனால மாத்திரம் வீரகத்தி வராது, வீரகத்தி வேற ஒரு விதத்தையும் வரும். இது வேற போய் சொல்லியிருக்கு. அக்னிய ஆராதனம் பண்றேன்னு ஆரம்பிச்சு கடைசி மூச்சு பரியந்தும் உயிர் இருக்கிறவனுக்கும் ஆராதிக்கிறேன் அப்படின்னு சங்கல்பம் பண்றான். யாவ ஜீவம் ஹோஷியே
ஆனா அடுத்த வேளையிலேயே அக்னி ஆராதனத்தை விட்டுட்டான். அடுத்த வேளை விட்டாலோ பத்து வருஷம் கழிச்சு விட்டாலோ அதை பத்தி விஷயம் இல்லை. மொத்தத்துல அக்னி ஆராதனை சங்கல் பண்ணி ஆரம்பிச்சு நடுமுறை விட்டுட்டான்னா அவருக்கு வீரகத்தி தோஷம் அப்படின்னு வேதம் சொல்லுது. வீரகாவா ஏஷ எவன் ஒருத்தன் அக்னி ஆராதிக்கிறேன்னு ஆரம்பிச்சு பாதியில விடுறானோ அவனுக்கு வீரகத்து தோஷம் வருது அப்படின்னு வேதம் சொல்றது. பெரிய வீரன் ராவணன். அந்த ராவண வதம் பண்ண வீரகத்தை போக்கிக்கிறதுக்காக இன்னொரு கஷேத்திரத்திலையும் சிவலிங்க பிரதிஷ்ட பண்ண சுவாமி. அந்த கஷேத்திரம் தான் வேதாரண்யம்னு சொல்லக்கூடியது. மூணாவது ஒரு தோஷம் இருக்கு. ராவணன் பெரிய மேதாவி, வீரையெல்லாம் நல்லா வாசிக்கக்கூடியவன், ரொம்ப படித்த பண்டிதன். பரமேஸ்வரன் தன்னுடைய சாமகானத்தாலையும் தன்னுடைய பக்தியாலையும் ஆராதனை பண்ணி திருப்தி பண்ணவன். இப்பேற்பட்ட உயர்ந்த குணங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து கலெக்டிவா சாயான்னு பேர். அந்த சாயை வதம் பண்ணதுனால சாயாகத்தின்னு ஒரு தோஷம். அந்த தோஷத்தை போக்கிக்கிறதுக்காக மூணாவது சிவலிங்கம் பட்டீஸ்வரம்ங்கிற க்ஷேத்திரத்துல சுவாமி பிரதிஷ்டை பண்ணேன். இந்த மூணு இடங்கள்லயும் ராமலிங்கம்னு பேர் சுவாமிக்கு, பரமேஸ்வரனுக்கு. இதெல்லாம் மகாபெரிவா சொல்லிருக்கா. ஸ்தல புராணங்கள் வால்மீகி டைரக்டா இதை பத்தி சொல்ல, ராமேஸ்வரத்திலையோ வேதாரண்யத்திலையோ இல்ல பட்டீஸ்வரத்திலையோ சுவாமி பிரதிஷ்ட பண்ண விஷயங்கள்லாம் வால்மீகி ராமாயணத்துல இல்லை. ஆனா அந்தந்த ஸ்தலங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்தல புராணங்கள் வால்மீகி ராமாயணத்தை சப்ளிமெண்ட் பண்ற மாதிரி இங்க ராவணனை வதம் பண்ண தோஷத்துக்கு பரிகாரமா ஒவ்வொரு தோஷத்துக்கு ஒரு இடத்துல சிவலிங்க பிரதிஷ்டை. அதாவது இப்ப பிரம்மஹத்தி தோஷத்துக்கு பிராயசித்தமா பண்ணாருன்னு பட்டீஸ்வரத்தையோ வேதாரண்யத்தையோ இல்லை, ராமேஸ்வரத்துல மாத்திரம்தான். அந்த வேதாரண்யத்துல இருக்கக்கூடிய மகாத்மன் ஸ்தல புராணம் மாத்திரம்தான் இங்க வீரகத்திக்காக பகவான் லிங்க பிரதிஷ்ட பண்ணார்னு இருக்கு. பிரம்மகத்தியை பத்தி அங்க பேசல. பட்டீஸ்வரத்துல இருக்கிறது மாத்திரம்தான் சாயா ஹத்தி தோஷத்துக்கு பிராயசித்தமா சொல்லியிருக்க. அதனால ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடு இல்லாமல் எத்தனையோ நூத்துக்கணக்கான தூரத்துல இருக்கக்கூடிய கஷேத்திரங்கள், அந்த கஷேத்திரங்கள்ல இருக்கக்கூடிய சரித்திரங்கள், ஸ்தலமாகத்தில இருக்கக்கூடிய கதைகள் தான் மூலத்துல இருக்கக்கூடிய வால்மீகியுடைய கிரந்தத்துல இருக்கக்கூடிய சரித்திரத்துக்கு சப்ளிமெண்டரியா அதை அரவணைச்சின்னு போகிற மாதிரி கதை இருக்கிறதுனாலே இந்த ஸ்தல புராணங்கள் எல்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணப்படாது, ரொம்ப அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தெளிவா எடுத்து இது மாதிரி நிறைய திஷ்டான காட்டிருக்காள். இன்னைக்கு நம்ம கதைக்கு சம்பந்தப்பட்டதா இருந்ததுனால சுவாமி பண்ண பிரதிஷ்ட மூணு லிங்க பிரதிஷ்டையை பத்தி அது மாத்திரம் இப்ப பக்தாளோடு சேர்ந்து பகிர்ந்து கொண்டது. இதுல இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கணும். சிவனை போய் பரமேஸ்வரனை நாமன் பிரதிஷ்டை பண்ணார் அப்படின்னு சொன்னாக்க விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் எந்த விதமான பேதமும் இல்லை. வாஸ்தவத்துல ஒரே பரமாத்மாவான். பேர் வித்தியாசப்படுறது, ரூபம் வித்தியாசப்படுறது, கருத்துல வித்தியாசம் இல்லை. இந்த சிவ விஷ்ணு அபேதத்தையும் நமக்கு எடுத்து அழகா காட்டல. ராமேஸ்வரத்தை அப்படின்னு சொன்னா காசியில போய் பார்த்தேன்னா ராமநாமாவை தாரக ராமாவை அனவர்த்தம் கீர்த்தனம் பண்ணிருக்காள் விஸ்வநாதர். அந்த ராமனை நான் பஜிக்கிறேன்னு ராமபுஜங்க பிரயாத ஸ்தோத்திரத்துல ஒரு ஸ்லோகம் பகவத்பாதாள் வாக்கார யதாவர்ணயத்கர்ணமூலேந்தகாதே சிவோ ராம ராமேதி ராமேதி காஷ்யாம் தடேகம் பரம் தாரகம் பிரம்ம ரூபம் பஜேகம் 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 பஜேகம். கீழே விழுந்திருக்கான் ராவணன். உன்னே சோகவேக பரீதாத்மா விதலாப விபீஷணா பிராஹாதரம் நிகதம் திருஷ்ட்வா சயானம் ராம நிர்ஜிதம் சோகவேக பரீதாத்மா விதலாப விபீஷணஹா. ராமனால கீழே வீழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய ராவணனை பார்த்து சோகத்துடைய வேகத்துல புலம்பினாளாம் விபீஷணன். வீர விக்ராந்த விக்யாத விநீத நயகோவிதா மகார்கயோபேத சேதே குவாத்ய ஹதோ புவிகி. நீங்க பரம விக்ராந்தா இருந்தேடே, நல்ல விக்ரமத்தோடு இருந்தேடே, ரொம்ப கியாதியோடு பிரகாசிச்சேடே, பெரிய வீரனா பிரகாசிச்சேடே, விநீதனாக உயர்ந்த பண்புகள்லாம் கொண்டு வரா இருந்தேடே, நயம் தெரிஞ்சவாளா இருந்தேடே, பெரிய உயர்ந்த பஞ்சநேர படுத்துக்க வேண்டியவா நீங்க. அப்ப ஏற்பட்ட நீங்க இப்ப பூமியில போய் படுத்துட்டு இருக்கேடே. இதை பார்க்கும்படியான ஒரு கோலம் வந்துட்டே கதசே துகு சுனீதானாம்
गर्मस्य विग्रह गतः सत्वस्य संक्षेपः प्रस्तावानां गतिर्गता आहादित्यः पतितो भूमौ मग्नस्तमसि चन्द्रमाः चित्रमानुः प्रशान्तार्चिः व्यवसायो निरुद्यमः நயம காரியத்தை செய்யக்கூடியவர்களுக்குள்ள நீங்க பெரிய தலைமையான ஸ்தானத்துல இருந்தே அந்த அப்பேற்பட்ட உயர்ந்த ஒரு புண்ணிய புருஷா கிட்ட தர்மத்தின் வடிவமா இருந்த இந்த ஸ்திரீ விஷயத்துல அவனுக்கு ஏற்பட்ட ஒரு ஒரு தகாத எண்ணத்தை தவிர மீதி பல தர்மங்களுக்கு இருப்பிடமா இருந்திருக்கானோனோ அதே மாதிரி கதா தர்மஸ்ய விக்கிரகா கதா சத்வசிய சங்கேபா நல்ல பராக்கிரமங்களுக்கும் வீரத்துக்கும் இருப்பிடமா இருந்த ஒரு புண்ணிய புருஷன் போயிட்டாளே அதே மாதிரி சுகஸ்தானம் கதிர்கதா கோரக்பூர் எடிஷன்ல பிரதானுக்கு பாட்டோம் எம்எல்ஜி எடிஷன்ல பிரஸ்தாவானாம் கதிர்கதா நல்ல வீரியத்தை காட்டக்கூடிய கைவன்மையோடு இருக்கக்கூடிய வீரர்களுக்கு எல்லாம் முக்கிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு புண்ணிய புருஷன் போயிட்ட சூரியனே ஆகாசத்திலேருந்து நழுவி கீழே பூமியில விழுந்த மாதிரி ஆதித்யா பதிதோ பூமௌ ஒரே இருட்டுல சந்திரன் காணாம போன மாதிரி இருக்கு மக்னஸ்தமசி சந்திரமாக சித்ரபானு பிரசாந்தார்ச்சிஹி ஜொலிச்சு பிரகாசிக்கக்கூடிய அக்னியானது அந்த பிரகாசமே இல்லாம ஸ்தப்தமா அடங்கி போன மாதிரி இருக்கு அது மாத்திரம் இல்ல வியவசாயோ நிருத்தியமஹா பண்ணக்கூடிய பிரயத்னங்கள் எல்லாம் திடீர்னு பிசு பிசுன்னு போய் பிரயத்னம் ஒன்றும் இல்லாமல் ஸ்தப்தமாக போன மாதிரி இருக்கு இப்படி எல்லாம் பரவாயில்ல புலம்பின சுவாமி போய் விபீஷனுக்கு சமாதானம் சொன்னாலும் பரேர்வாகன்யதே வீரஹா பரான் வாகந்தி சஞ்சுகேகே வீரன்னு பிறந்துட்டான்னா ஒருத்தம் ஒன்றும் புரட்சியாராக போர்க்களத்தில் அவன் உயிர் இழக்க முடியாது செய்யணும் இல்லை புரட்சியார இவன் மதம் பண்ணும் எய்தர் ஈ மஸ்ட் டை ஆர் ஈ மஸ்ட் புட் அதர் ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டுக்குள்ள ஒண்ணுதான் அது வீரனுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு கதி அடைஞ்சுட்டான் ராவணன் நீ மேற்கொண்டு என்ன செய்யணுமோ செய்யணும் உன்னுடைய அனுகிரகம் இருந்தா பிரபோ இவருக்கு கடைசியில என்ன செய்யணுமோ அதை நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன் ஏதஸ்ய பிரேதகதஸ்ய கிருத்தியம் எதஸ்ய பிரேதகதஸ்ய கிருத்தியம் தற்கர்த்து இச்சாமி தவ பிரசாதாத் சுவாமி சொன்னாள் நிச்சயமா அந்த காரியங்கள்லாம் அந்திம காரியங்கள்லாம் செய்யணும் கிரியதாமஸ்ய சம்ஸ்காரஹ மமாப்யேஷயதாதவ ரெண்டு இடத்துல ஸ்லோகம் சொல்றேன் பின்னாடி மந்தோதரி விலாபத்துக்கு அப்புறமும் இந்த ஸ்லோகம் வருது மரணாந்தானி வைராணி நிர்வத்தம் ந பிரயோஜனம் கிரியதாமஸ்ய சம்ஸ்காரஹ மமாப்யேஷயதாதவ விரோதி பாவம் எல்லாம் உயிர் இருக்கிற மட்டும் உயிர் இருக்கிற போதே விரோதி பாவம் பாராட்டுவது ரொம்ப வசத்தியான நிலை அது இந்த சரீரம் அழிஞ்சு போகக்கூடியது சரீரத்தை உத்தேசம் பண்ணி யார்த்தையும் விரோதி பாவம் பாராட்டாதேன்னு பாகவதத்தில் போய் ஏகாதசத்தை உபதேசம் பண்ணிவிட்டாள் சுவாமி சாதாரணத்தின் கடப்பட்டு இருக்க முடியல ஏதோ விரோதி பாவம்னா டோன்ட் கேரி யுவர் என்மிட்டி டு தி கிரேவ் அதான் மரணாந்தானி வைராணி உயிர் பெடுத்து இனிமேல் விரோதி பாவம் பாராட்டப்படாது அது மாத்திரம் இல்லை நான் எதுக்காக அவதாரம் பண்ணி வந்தேனோ அப்படின்னு சொல்லாமல் நான் இங்க லங்கைக்கு வந்த காரியம் முடிஞ்சு போயிடுச்சு நிவிருத்தம் ந பிரயோஜனம் கிரியதாமஸ்ய சம்ஸ்காரா ராவணனுக்கு செய்ய வேண்டிய கடைசி சம்ஸ்காரங்கள் செய்யப்படட்டும் பாசிவ் வாய்ஸ்ல இருக்கு மமாப்யேஷ யதாதவா மமாப்யேஷ யதாதவா ஒன்னாயிரம் தம்பி ஆட்டமா கூட பிறக்காத பிராதா ஆட்டமா ஏற்றிக்கிட்டேனோ சுக்ரீவனையும் குகனையும் தம்பின்னு சொல்லலாம் விபீஷனா அண்ணான வேணா சொல்லிக்கலாம் வயசு வித்தியாசம் இருக்கிறதுனால மொத்தத்தை பிராதாவா எப்படி ஏத்துக்கிட்டேனோ ஒன்னா பிராதாவா ஏத்துட்டதுனாலும் ஒன் பிராதா எனக்கும் பிராதா தான் இது பின்னாடி ரெண்டாவது முறை வரும்போது கொஞ்சம் தயங்கினார் விபீஷன் இங்க செய்யணும்னு இன்ஸ்டன்டேனியஸா இந்த இமீடியட் ஆஃப்டர் மாத் ஆஃப் தி டிமைஸ் ஆஃப் ராவணா அந்த எமோஷனல் அப்சர்ஜில் அப்படி சொல்லிவிட்டார் செய்யணும்னு மந்தோதரி விலாபம் எல்லாம் முடிஞ்ச பிறகு when the actually the time came for performing the final obsequies appa ivar paradara abhimanam panni dharmatha vittu velaiyunaache ivanukku poi naan kiyala seiyradhaan pinnadi varutha padra appo dhaan swami marudiyu sollu idu urjita paduthi adukku vyakhyanangal eppadi romba swasthyama sollirukka unakku bratha na enakkum bratha maari eppo onna brathava na yetukuttenu on bratha enakkum bratha vaatamala adnada
நீ பண்ணலைன்னா ராவணனுக்கு சம்ஸ்காரம் நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சுவாமி மனசுல உத்தேசம் பண்ணி இப்படி சொன்னார் அப்படின்னு வியாக்கியானங்கள் பின்னாடி ரெண்டாவது இடத்துல வரும்போது இப்படி சொல்றார். அதுக்குள்ள ராவனுடைய தர்மபக்திகள் மந்தோதரிக்கு தனியா ஒரு சொல்றேன் 114 சொல்றோம், 113 மீதி பத்திகள் எல்லாம் வந்து பலவாறு புறம்புறை. ஏன வித்ராசித சக்கரஹா, ஏன வித்ராசிதோயமஹா, ஏன வைஷ்ரவணூராஜா புஷ்பகேன வியோஜிதஹா. எந்த ராவணனால இந்திரன் பயத்தடைஞ்சானோ, எவனை கண்டு எவன் முதற்கொண்டு நடுங்கினானோ, எவன் குபேரன்டேந்து புஷ்ப விமானத்தையே கிரகிச்சுட்டு வந்துட்டானோ, அப்பேற்பட்ட ரிஷிகள் தேவர்கள் எல்லாருக்கும் பயத்தை கொடுத்த ராவணன், அப்பேற்பட்ட ராவணன் இப்ப உயிரிழந்து கிடக்காளே. அசுரேபியோவா பன்னகேபியோதேதம், அசுரர்கள் தேவர்கள் பன்னகர்கள் எப்பேற்பட்ட திவ்யமான சரீரம் கொண்டவர்களா இருந்தாலும் அவன் மூலமா பயத்தை அறியாத ராவணனுக்கு ஒரு மனுஷனால பயம் வந்துட்டு. இதுலேருந்து ஒரு விஷயம் நம்ம எல்லாரும் நன்னா தெரிஞ்சுக்கணும். கடைசியில் 113 கடைசியில் ஒரு ஸ்லோகம் சொல்றாரு, நைவார்த்தேன நகாமேனே. பணம் நிறைய இருக்கலாம், பணம் ஒன்றும் பிரயோஜனப்படாது, ஆசைப்பட்டதுனால பிரயோஜனப்படாது. விக்ரமேன ததாக்யா சக்தியாதை பகதி ஜேதும், விதின்னு ஒண்ணு இருக்கு, அதை பணத்தை கொடுத்து வில வாங்க முடியுமா? ஆசைப்பட்டதுனால விதி வரப்படாது, நினைச்சதுனால அந்த விதி வராமல் போயிடுமா? அதே மாதிரி பராக்கிரமத்தாலேயோ ஆக்கிய போட்டதுனாலேயோ ஒரு மனுஷன் பிரயத்னம் பண்ணதுனாலேயோ இதை தடுக்க முடியாது. எது வருதோ அதை அனுபவிச்சுதான் ஆகணும். இப்படி ஒரு பெரிய ஒரு கருத்தை, லைஃப் ட்ரூத்தை கடைசியில சொல்றாள். இந்த ஸ்திரீகள்லாம் புலம்புற போது கடைசியில மந்தோதரி கடைசியில வர, மந்தோதரி விழாவும் பெரிய சத்தியம் உண்டு. ராவணன் கீழ் விழுந்திருக்காள், ராவணனை பார்த்து சொன்னாலாம், உங்களுடைய முன்னாடி வரத்துக்கு இந்திரனே பயப்படுவனே. குருத்தஸ்ய அபிமுகேஸ்தாதும் சஸ்யத்யபி புரந்தரஹா ஹா ராவண மகாபாகா ஹா வைஷ்ரவணானுஜா, குபேரனுக்கு தம்பி நீங்கள், உங்களுடைய முன்னிலை வரத்துக்கு இந்திரனே பயப்படுவனே. அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்படி ஒரு கதி கீழ் விழுந்து கிடக்கும்படியான ஒரு கதி வந்துருத்தே, நான் அப்பவே சந்தேகப்பட்டேன். யதைவ ச ஜனஸ்தானே ராக்ஷசை பகுபிருதா கரோகதஸ்தவ பிராதா ததைவாயம் நமாம்சஹ. 14,000 அரக்கர்களோடு இருக்கக்கூடிய கரன் ஜனஸ்தானத்துல எப்ப இந்த ராமன் கையால மரணம் அடைஞ்சானோ, இந்த ராமன் மனுஷன் இல்லை நான் தீர்மானம் பண்ணிவிட்டேன். யதைவ ச புரீம் லங்கா, இந்த லங்கையில தேவைரபி துராசதம் பிரவிஷ்டோ ஹனுமான் வீரியாது ததைவசனங்கதாக, தேவர்கள் கூட உள்ள நுழைய முடியாத லங்கையில வீரியத்தால ஆஞ்சநேயன் நுழைஞ்சானே, அப்பவே நாங்கள் தான் கவலைப்பட்டோம். எதைவ சாகரே சேது, வானங்கள்லாம் சேர்ந்து சமுதிரத்துல ஒரு சேது வந்தனம் பண்ண பொழுது, அப்பவே ததைவ ஹிருதயே நாகம் சங்கே ராம மமானுஷம், ராமன் மனுஷன் இல்லைன்னா அப்பவே சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டேன். ராமன் யாரு, யாரு சாதாரணமான மனுஷனா இல்லைன்னு சொல்லிட்டு ராமன் யாருங்கிறத மேல சொல்ற. ராவணன் கீழ் விழுந்து கிடக்கான், இந்த ராவணனை வீழ்த்தி ராமன் மேல கோபம் வந்துதான் நியாயம். ஆனா கோபம் வராமல் ஸ்தோத்திரமா வந்துடுச்சு. எப்படி வாலி கீழ் விழுந்து இருக்க சமயத்தை முதற்கொண்டு சார ஸ்தோத்திரம் பண்ணாலோ, அது மாதிரி மந்தோதரிங்க வியக்தமேஷமகாரோகி பரமாத்மா சனாதனா அநாதி மத்திய நிதனஹா தமச பரமோ தாதா சங்க சக்கர கதாதரஹ சிவத்சவக்ஷாஹ நித்யஸ்ரீஹி அஜய்யஹ சாஸ்வதோ த்ருவஹ மஹுஷம் வபுராஸ்தாய விஷ்ணு சத்ய பராக்கிரமஹ சர்வைகி பரிமிருதோ தேவைகி வானரத்வம் உபாகதைகி. நீங்க சாதாரணமா மனுஷன் இல்ல, சாதாரணமா மனுஷனா இருந்தா எத்தனை பலசாலியா எத்தனை வீரனா இருந்தாலும் என் பர்த்தா ராவணனை போய் கீழ் விழித்திருக்க முடியுமா?
ஏஷகான்னு பதம் போட்டதுனால எப்போதுமே பக்கத்தில் எழுத்தாப்புல இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் ஏஷகான்னு சொல்லணும், தூரத்தில் இருந்துட்டால் சகான்னு சொல்லணும். இது சம்ஸ்கிருத பாஷைக்கு இருக்கக்கூடிய அழகு. ஏஷகான்னு சொன்னதுனால இங்கே மந்தோதரி எந்த சதுர்புஜ சேவையோடு வைகுண்டநாதனா பகவானை பார்த்தாலும் அதே கோலத்தில் பகவான் தரிசனம் கொடுத்துருக்க அப்படின்னு சொல்கிறத விட சுவாமி அவர் தரிசனம் கொடுத்ததுனால அப்படியே வர்ணிச்சுட்டார். வெக்தமே சமகா யோகி பரமாத்மா சனாதனா அநாதி மத்திய நிதனா மகத பரமோ மகானி தமச பரமோ தாத்தா சங்கசக்கர கதாதரா ஸ்ரீவத்ஸவக்ஷா நித்யஸ்ரீஹி அஜய்யஹா சாஸ்வதோ த்ருவா மாமுஷம் பபுராஸ்தாய விஷ்ணு சத்ய பராக்கிரமஹ சர்வைஹி பரிவிருதோ தேவைஹி வாஹனரத்வமுபாகதைஹி. நீங்க சாதாரணமான மனுஷனில் உங்களை நான் எப்படி பார்க்கிறேன் தெரியுமோ, சாட்சாத் நாராயணனாக சிரசுக்கு மேல் நவரத்தனச்சிதமான ஸ்வர்ண கிரீட்டம், விசாலமான லலாட்டம், ஊர்த குன்றம், கருணா கடாட்சம், கமனீயமான காத்திரம், கோமலமான வதனம், உன்னதமான நாசிகே, மந்தஹாசம், மகர குண்டலம், குறுகிய கண்டம், திருண்ட தோள்கள், விஸ்தாரமான வக்ஷஸ்தலம், ஸ்ரீவத்சம், கௌஸ்துபம், மனமாதே, முக்தாகாரம், வைஜயந்தி ஹாரம், துளசிதாமா, மகாலட்சுமி வாசம், சதுர்புஜ சேவை, சங்கம், சக்கரம், கதை, பத்மம், ரத்ன கங்கணங்கள், திவ்ய ஆபரணங்கள், அஞ்சு விதமான சந்திரங்களால் பூசப்பட்ட திருமேனி, கார்முகில் வண்ணம், குறுகிய இடுப்பு, ரத்ன காஞ்சி, ஸ்வர்ண ஒட்டியானம், பட்டு பீதாம்பரம், காலில் சலஞ்சலந்து சந்திக்கக்கூடிய திவ்ய நூபுரங்கள், யோகித்தேயமான கங்கா ஜனகமான சர்வாப நிவாரகமான சர்வசம்பத்பிரதமான மூக்ஷ மிருக்கியமான முக்தானுபாவியமான ஸ்ரீநிகேதனமான மங்கள சரணம், சங்கரேகே, சக்கரரேகே, அங்குஷரேகே, வஜ்ரரேகே, இப்படி அப்பிரமேயனாய் ஆபத் பாந்தவனாய் சாட்சாத் சர்வேஸ்வரனாக ஆதிபத்யாந்த ரீதனாக அப்பிரமேயனாய் ஆபத் பாந்தவனாய் சனகாதி ஸ்துத்தியனாய் வேதாந்த வேத்தியனாய் சர்வலோக சரண்யனாய் புண்ணியஸ்லோகனாய் புராண புருஷனாக சுப்பிரகாசனாக இப்படி சர்வேஸ்வரனா உங்களை பார்க்கிறேன். வியக்தமேஷ மகா யோகி பரமாத்மா சனாதனா அநாதி மத்திய நிதனா மகத பரமோ மகானி தமச பரமோ தாத்தா சங்க சக்கர கதாதரா ஸ்ரீவத்ஸவக்ஷா நித்யஸ்ரீஹி அக்ஷயா பரமா சிவா. சாட்சாத் சர்வேஸ்வரன் மனுஷ ரூபத்தில் வந்திருக்கேன். மாம்சம் வபுராஸ்தாய சாட்சாத் விஷ்ணு சனாதனா. இந்த வானராள்தான் தேவர்கள் உங்களுக்கு சகாயம் பண்ணதுக்காக வந்திருக்க. தேவைகி பரிவிருத்தோ தேவைகி மானுஷ் மானுஷம் வபுராஸ்தாய சாட்சாத் விஷ்ணு சனாதனா சர்வைகி பரிவிருத்தோ தேவைகி வானரத்வம் உபாகதைகி அப்படி சொல்லிவிட்டு ராவணன் கீழே விழுந்திருக்கக்கூடிய ராவணனை பார்த்து புலம்புறாள். பல ஸ்லோகங்களால் புலம்புறாள். இந்திரியாணி புற அஜித்வா ஜிதம் திரிபுவனம் த்வயா ஸ்மரத்பிரிவ தத்வைரம் இந்திரியைரேவ நிர்ஜிதா. இந்திரியங்களெல்லாம் சின்ன வயசுல அடக்கி ஜெயிச்சேன், அந்த இந்திரியங்கள்லாம் உங்களை பழிவாங்கடும்னு காத்திருந்தது போல் இருக்கு. சின்ன வயசுல அனுபவிக்க வேண்டிய காலத்துல இந்திரியங்களெல்லாம் அடக்கிறியே, வயசான காலத்தில் நாங்கள்லாம் உன்னை கவுத்துடுறோம்னு பழிவாங்கிட்டு இந்திரியங்களே. இன்னொரு சமயத்தில் என்ன தோணுறது, ராமனுடைய பாணம் உங்களை வந்து கீழே வீழ்த்தலை. என்னமா வீழ்த்த முடியும், எப்பேற்பட்ட பாணமாக இருந்தா என்ன, எப்பேற்பட்ட வீரனாக ராமன் இருந்தா என்ன, ஒரு பதிவிரதையுடைய தபஸு, சீதையுடைய துக்கம், அந்த சோகாக்னி தான் உங்களை எரிச்சுட்டு. பதிவிரதாயஸ்தபஸா நுஹூனம் தக்தோசி மே பிரபோ தேவயம் தர்ஷயன்ஸ்தனு மத்யமாம் சுபகிருத் சுபமாப்னோதி பாபகிருத் பாபமஷ்ணுதே விபீஷண சுகம் பிராப்தஹ தும் பிராப்தஹ பாபநீத்ரிஷம். புண்ணியத்தை பண்ணக்கூடியவன் சுகத்தடைவன், பாபத்தை பண்ணக்கூடியவன் துக்கத்தடைவன் பெரியவாழ்னா சொல்வாளே. அது சத்தியமா பதிச்சு போயிடுத்தே. புண்ணியத்தை பண்ண விபீஷணன் க்ஷேமத்தை அடைஞ்சுட்டான், பாபத்தை பண்ணி நீங்க எப்படி உயிர் இழந்திருக்கே, உயிர் கொடுத்து பழிகொண்ட பித்தா அப்படின்னு கம்பர் சொல்ற போது, கலை மகளை போர் மகளை தேவர்க்கும் தெளிவறிய தெளிய தெளிவறி தெய்வ கற்பை பேர் மகளை தழுவான் உயிர் கொடுத்து பழிகொண்ட பித்தா பின்னை பார் மகளை தழுவினையோ
திசகானி மறுப்பு சித்த தெய்வமான் கரை மகளை திருமகளை போர் மகளை தழுவிய கை பொறாமை கூற சீர் மகளை திருமகளை தெய்வத்தின் திருவரிய தெய்வ கற்பின் சீர் மகளை தழுவான் உயிர் கொடுத்து பழி கொண்ட பித்தா பின்னை பார்மகளை தழுவினையோ திசையானை மறுப்பொசித்த தெய்வமார்பார் நீ கலைமகளும் புகழ்மகளும் உன்னை தேடி வந்தா இதெல்லாம் போராது என்று சொல்லி இந்த பார்மகளாக பூமாதேவிக்கு பிறந்த சீதையை போய் தழுவி இப்படி உயிர் கொடுத்து பழி அடைஞ்சேட உயிர் கொடுத்து புகழ் பெற்றவன் ஜட்டாயுசு உயிர் கொடுத்து பழி கொண்டவன் ராவணன் விபீஷண சுகம் பிராப்தா தும் பிராப்தா பாபமீந்திரிஷோ உங்களை சொல்லப்படாது ஏதோ பாபம் பண்ணி அந்த கஷ்டத்தை அடைஞ்சுட்டேன்னு சொல்லப்படாது என் தலையில தெய்வம் புட்டு விடுத்து ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு அப்பா பர்த்தா புள்ள மூணு பேருமே ரொம்ப வசந்தவர்களா இருந்துட்டா தர கழுத்துல நிற்காதுன்னு சொல்லுவா எனக்கு அப்படி ஒரு பாக்கியம் இருந்து பிதா தான வராஜோமே பர்த்தா மே ராட்சசேஸ்வரஹ புத்ரோ மே சக்கரஞ்சேதா இத்தேவம் கர்வித்தா விஷம் எங்க அப்பா தானவர்களுக்கெல்லாம் ராஜா என் பர்த்தாவோ லங்கேஸ்வரனா இருக்கக்கூட ராவணன் என் பிள்ளையோ இந்தனையே ஜெயிச்ச இந்திரஜித் இப்படி கர்வப்பட்டிருந்தேன் உனக்கு இவ்வளவு கர்வமா வந்தோதரி உன் தலையில குற்றேன்னு தெய்வம் குட்டி கொடுத்து பிரபாத சத்யே வாயம் துவாம் பிரதி பிராகசோ நிருபா பதிவிரதானாம் நாகஸ்மாத் பதந்தி அஸ்ரூனி பூதரே உலகத்துல ஒரு பழமொழி சொல்லுவா உத்தம பதிவிரதைகள் வருத்தப்பட்டு கண்ணீர் பெருக்கினா அது வீண் போகாதுன்னு சொல்லுவா அது ஒரு விஷயத்துல சத்தியமா இருக்கே உங்க விஷயத்துல சத்தியமா பெடுத்தே சீதை கண்ணீர் பெருக்கிறது முழுக்க உங்களை சேர்ந்து அழிச்சு விடுத்தேன் இப்படிதான் புலம்பினாள் மந்தோதரி மேற்கொண்டு ராவணனுக்கு சம்ஸ்காரம் செய்யணும் விபீஷண சுவாமியை தூண்டி விட்டாள் சுவாமி அப்பதான் இவன் அதர்மத்தை பண்ணவன் பரதாரா விமர்சனம் பண்ணவன் இவனுக்கு போய் நான் கையால சம்ஸ்காரம் பண்ணுவேனாலும் ஒரு கணகாலம் தயங்கினேன் அந்த இனிஷியல் எமோஷனல் அப்சல்ட் கொஞ்சம் சாந்தமாயிடுத்து நம்ம லாஜிக் ஹஸ் டேக்கன் ஓவர் அப்பதான் சுவாமி மறுபடியும் சொல்றாள் மரணாந்தானி வைராணி நிவிருத்தம் த பிரயோஜனம் கிரியதாம் அஸ்ய சம்ஸ்காரக மமாப்பேஷ யதாதவா மரணத்துக்கு அப்புறம் விரோத பாவம் பாராட்டப்படாது அதனால சம்ஸ்காரம் இவனுக்கு செய்யப்படட்டும் செய்யப்படட்டும்னு பேசி வாய்ஸ்ல சொன்னதுனால யார் வேணா செய்யலாமோனு நீ செய்யலனா நான் செஞ்சிடுவேன் அர்த்தம் துணிக்கும்படியா கிரியதாமஸ்ய சம்ஸ்காரா மமாப்பேஷகதாதவா எனக்கு உனக்கு எப்ப பிராதாவோ அப்ப எனக்கும் பிராதாவா போயிட்ட ராவணனுக்கு பிதமேத விதானத்தால அந்திம சம்ஸ்காரங்கள் எல்லாம் செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணி சம்ஸ்காரங்கள் செய்த அடுத்தாப்புல விபீஷனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும் அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் யுத்தத்துக்காக மாதிரி வந்திருக்கா சாரத்தியம் பண்ணறதுக்காக மாதிரியை கூப்பிட்டு நீ மறுபடியும் தேவலோகத்துக்கு தேர அழிச்சுட்டு போயிடுன்னு அனுப்பிச்சு ரிலீஸ் பண்ணிவிட்டா அப்புறம் தான் விபீஷனுக்கு பட்டாபிஷேகம் அதாவது அந்த தேவைக்கு மாத்திரம் அந்த ரத்தத்தை யூஸ் பண்ணிட்டார் தேவை முடிஞ்சு பெற்று ராவண மதமாயிடுத்து உடனே அனுப்பிச்சுட்டார் ராமர்கிட்ட உத்தரவு பெற்றுக்கொண்டு சந்தோஷத்தோட பகவானுக்கு நம்மால முடிஞ்ச சின்னதாக ஒரு கைங்கரியம் பண்ணுறதுக்கு ஒரு பாக்கியத்தை சுவாமி கொடுத்தாருன்னு மாதரியும் திவமேவ அகுரோகசனா இப்படி மாதரிகி ரதமா சாத்திய திவமேவ அகுரோகசகா தேர்தேன் தேவலோகத்துல இந்திரன் சமீபத்துக்கு போயிட்டாள் மாதரி உடனே லக்ஷ்மணனை கூப்பிட்டாள் விபீஷனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிவி அப்படின்னு சொன்னாள் லக்ஷ்மணன் ரொம்ப கைலாசிக்காரன் ஏற்கனவே வடக்கு கரையில ஒரு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சாச்சு தெற்கு கரையில் ராவண வதம் முடிஞ்ச உடனே கடேனி அபியசிஞ்சத் விபீஷணுகு லங்காயாம் ரக்ஷசாம் மத்யே ராஜானம் ராமசாசனாத் லங்காயாம் ரக்ஷசாம் மத்யே கொஞ்சம் ஒரு சில ராட்சசர்கள் யார் மிச்சம் இருக்காளோ அவளுக்கு நடுவில் லங்கைக்கு அதிபதியாக விபீஷனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார் சுத்தாத்மானம் விபீஷணம் அடுத்த ஸ்லோகம் சொல்றார் அபியசிஞ்ச தர்மாத்மா சுத்தாத்மானம் விபீஷணுகு பரம் சுத்தாத்மா கொஞ்சம் கூட கலங்கம் இல்லாமல் பாப சம்பந்தம் இல்லாமல் வாழ்ந்த ஒரு உத்தமன் அதனால விபீஷனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சார் இல்லைன்னா பகவான் உத்தரவு பண்ணி
ஒரு பாகவதோத்தமனுடைய கையால் லக்ஷ்மணன் கையால் பட்டாபிஷேகம் கிடைக்குமா? அது யாருக்கு எத்தனை பேருக்கு கிடைக்கும்? சுக்ரீவனுக்கு வானராள் தான் சேர்ந்து பண்ணி வச்சார், உள்ள வரமாட்டேன் விட்டாள் சுவாமி. இங்க தான் உத்தரவு பண்ணி ராஜானம் ராமசாசனாது. சாதாரணமா ஒரு பாப்புலர் பர்செப்ஷன் இன் தி மைண்ட்ஸ் ஆஃப் டிவோட்டிஸ் என்னன்னாக்க, ராமாவதாரத்துல ஈ வாஸ் தி கிங், ஆனா கிருஷ்ணாவதாரத்துல ஈ வாஸ் தி கிங் மேக்கர். உக்ரசேன மகாராஜாவுக்கு கம்சவதமான உடனே பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாரோன்னு, ராமாவதாரத்துல ஈ வாஸ் நாட் ஓன்லி தி கிங், ஈ வாஸ் ஆல்சோ தி கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லப்படாது. ஈ வாஸ் தி கிங் மேக்கர் ஆல்சோ தி கிங். ஏன்னா முதல்ல கிங் மேக்கரா விபீஷனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சார், அப்புறமா தான் தான் போய் பட்டாபிஷேகம் பண்ணிக்க போறா ராஜாவா தான் பிரகாசிக்க போறேன். இதுல என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, ரெண்டு நாம ஆல்மோஸ்ட் காமனா ராமாஷ்டோத்திரத்தையும் கிருஷ்ணாஷ்டோத்திரத்தையும் வருது. ராமாஷ்டோத்திரத்துல விபீஷண பிரதிஷ்டாத்ரே நமஹ அப்படின்னு ஒரு நாம, கிருஷ்ணாஷ்டோத்திரத்துல யுதிஷ்டிர பிரதிஷ்டாத்ரே நமஹ, யுதிஷ்டருக்கு பட்டாபிஷேகம் பகவானே தந்தியார் பண்ணி வச்சிருக்க. அங்க தர்மபுத்திர பட்டாபிஷேகத்தை பார்த்தீங்கன்னா மகாபாரதத்துல தன் கையில இருக்கக்கூடிய சங்கத்துல தீர்த்தத்தை எடுத்து தத உத்தாயதாஷார்கஹ தானே எழுந்திருந்து இந்த சங்கமாதாய பூரிதம் அபியசிஞ்சத் பதிம் பிருத்யாஹ குந்திபுத்திரம் யுதிஷ்டிரம் அப்படின்னு ஸ்லோகம் பாரதத்துல, தன் கையால் சங்கத்துல தீர்த்து திருத்து தர்மபுத்திரனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சார்னு இருக்கு. இங்க பாகவதோத்தனா இருக்கக்கூடிய லக்ஷ்மண் கையால் ரெண்டாவது ஒரு முறையா பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணார். இப்ப விபீஷன் அபிஷியலா ராஜாவாயாச்சு லங்கைக்கு. பகவான் காட்டின சென்ஸ் ஆஃப் ப்ரோப்ரியட்டி இருக்கே, இட் இஸ் சம்திங் விச் எவ்ரி ஒன் ஆஃப் அஸ் ஹஸ் காட் டு லேர்ன் ஃப்ரம். உடனே விபீஷணன் அணுகி, விபீஷணா சீதையிடத்துல போய் ராவண வதமா எடுத்து ஜெயத்தோடு பிரகாசிக்கிறோங்கிற விஷயத்தை தெரிவிக்கணும், ஆஞ்சநேயன் அனுப்பணும், உன் அனுமதி வரும். லங்கை முழுக்க ராவன் கொடுத்த பிச்சனா விபீஷணனுக்கு யாராவது அப்ஜெக்ட் பண்ணிருப்பாடா, ஏன் நீங்க ஆஞ்சநேயன் அனுப்பிச்சிடல, ராவணன் ராஜாவா இருக்கும்போது யாரையும் கேட்டா கேட்காம அனுப்பிச்சுட்டார். ஆனா விபீஷன் ராஜாவா வந்த உடனே அது எனிமி டெரிட்டரியா இருந்தது, அங்க வந்து ஆக்கிரமணம் பண்ணி அக்ரஸ் பண்ணி போறது எனிமி டெரிட்டரியில ராஜாவுக்கு சத்திரியர்களுக்கு தர்மம். ஆனா இப்ப அனுகூலமா இருக்கக்கூடிய பக்தனுடைய ராஜ்யமா போயிடுத்து, விபீஷன் ராஜ்யமா போயிடுத்து, தான் விபீஷணனை கலந்துக்காம ஒரு செய்யப்படாது காரியத்தை செய்யப்படாதுன்னு ஆஞ்சநேயன் அனுப்பணும், ஒரு அனுமதி வேணும். இப்படி கேட்கணுமா பிரபு, நீங்க என்ன உத்தரவு போடுறோ அதான் இந்த அங்கேயே இனிமே ஆஞ்சநேயன் கூப்பிட்டு சீதை இடத்துல சொல்லி சொல்லிட்டு வா அப்படின்னு அனுப்பினாள். ஆஞ்சநேய சுவாமி வர ரொம்ப ரொம்ப ஒரு எமோஷனலா ஒரு சீன், சீதை இடத்துல ராமன் ஜெயத்தோட பிரகாசிக்கிறாள்ங்கிற விஷயத்த தெரிவிக்கணும். எப்படி தெரிவிக்கிறா அப்படின்னாக்க, அத ஒரே ஸ்லோகத்துல எல்லாருடைய க்ஷேமத்தையும் தெரிவிக்கிறார் ஆஞ்சநேய சுவாமி. வைஹிதேகி குஷதி ராமஹா சஹ சுக்ரீவ லக்ஷ்மணஹா விபீஷண சகாயஸ்ச ஹரிஹீனாம் சகிதோ பலைஹி வைதேகின்னு கூப்பிட்டதுனால விதேக தேசத்துல பிறந்தாத்தி எல்லாரும் சௌக்கியம்ங்கிறது அந்தர்கதமா இம்ப்ளிசிட்டா இருக்கு. வைதேகி குஷதி ராமஹா, ராமஹா குஷதின்னு சொல்லல, ராமன் சௌக்கியமா இருக்காருன்னு சொல்லல, சௌக்கியமா இருக்கார் ராமன். எப்படி திருஷ்டா சீதான சுந்தரகாண்டத்தை கடைசியில சொன்னாரோ அந்த மாதிரி வைதேகி குஷதி ராமஹா. குஷலம் நல்ல விஷயத்தை உடனே அதை போய் சஸ்பென்ஸ்ல வச்சுக்கப்படாது, நல்ல விஷயத்தை உடனே சொன்னா அவளுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். அதுவும் எப்படி தவிச்சுன்னு இருக்கா சீதை, அவளுக்கு போய் ஆறுதல் சொல்ல வேண்டாமோ. வைதேகி குஷதி ராமஹா, ராமன் மாத்திரம் சௌக்கியமா இல்லை, சுக்ரீவனோட லக்ஷ்மணனோட விபீஷனோட சௌக்கியமா இருக்காள். சக சுக்ரீவ லக்ஷ்மணஹா விபீஷண சகாயஸ்ச, சுவாமி சௌக்கியமா இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் விபீஷன் கூட இருந்து சகாயம் பண்ணி ராட்சதாளுடைய நெடுவிஷயங்கள் தான் சொல்லி கொடுத்த. ஹரீனாம் சகிதோ பலைஹி வானராளுடைய கூட்டத்தோட சேர்ந்து இருக்கார் சுவாமி. இனிமே ராவண ராஜ்யம் இல்ல, லங்கை நமக்கு ரொம்ப வேண்டிய விபீஷன் ஒரு ராஜ்யம் ஆயிடுச்சு. சுவாமி ஜெயிச்சுட்டார், ஜெயராமனா பிரகாசிக்கிறார். இப்படி சொன்ன உடனே கொஞ்ச நாள் மௌனமா இருந்தாலும், அம்மா என்ன யோஜனை பண்றேன், ஏன் பேசாம இருக்கே, கிம்னு சிந்தகசே தேவி கிந்து மாம் நாபிபாஷசேஹே, ஏமா பேசாம இருக்கே, என்ன சொல்லுவள் அப்பா, துக்கம் மிகுந்து போனாலும் வாயில வார்த்தை வராது, ஆனந்தம் மிகுந்து போனாலும் வாயில வார்த்தை வராது, ஆனந்தம் மிகுந்து போயிடுத்து எனக்கு வாயில வார்த்தை வர்றேங்கிறாள் ஜெகன் மாதா. பிரகர்ஷ வசமா பன்னா நிர்வாக்கியாஸ்மிக்ஷணாந்தரகு, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மௌனமா இருந்துட்டேன் ஆனந்தம் மிகுந்து போனதுனால.
மகாராஷ்டிர சம்பிரதாயத்தில் வார்கரி சம்பிரதாயத்தில் அபங்கம் பாடின மகான்கள் ஒருத்தர் ராமன்ட்ட ரொம்ப பக்தி, ஆனால் ரொம்ப ஏழ்மை. சுவாமி அச்சாவதார கோலத்தில் ஏதோ ஒரு க்ஷேத்திரத்தில் எழுந்திருக்க அந்த பிரபுவை போய் தரிசனம் பண்ணதுக்கு இவருக்கு வசதி இல்லை. ரொம்ப நாளாக ஏக்கம் ராமன் தரிசனம் பண்ணோம்னு ஏக்கம். ராமன் தரிசனம் பண்ணாததுனால சுவாமி எப்படி இருப்பன்னு தெரியல, வர்ணிக்கவும் முடியல, ஸ்தோத்திரம் பண்ண முடியல. குருவிசேக்கிரபாணி சேர்த்து ஏதோ வண்டி கூலிக்கு வசதியை ஏற்படுத்திட்டு எப்படியோ முண்டி அடிச்சுன்னு வந்து விட்டார் ராமனுடைய சன்னதிக்கு. இப்போ எதுக்காவது வந்து நிற்கிறாரே, இப்போவாது வர்ணிக்கலாமே, சுவாமியை ஸ்தோத்திரம் பண்ணலாமே, என்ன என் வாயில் வார்த்தை வரல, நான் என்ன பண்ணுவேன்? ஆனந்தம் மிகுந்து போயிடுத்து, ஆனந்த பாஷ்பம் கண்ணை மறைக்கிறது உன்னை பார்க்க முடியல, ஆனந்தம் மிகுந்து போய் தொண்டை அடிச்சு போயிடுத்து, ஸ்தோத்திரம் பண்ண முடியல, நான் என்ன பண்ணுவேன்? தாச தூமஜா வாட்டபாகத்தோ, தாச தூமஜா வாட்டபாகத்தோ, போலதானவே கண்டதாட்டோதானே கண்டதாட்டுவாமி ராகவ. மொத்தம் மூணு சரணம் அந்த அபங்கத்துல. அடுத்தாப்பு ஒரு சரணத்தை சொன்ன, எல்லாம் தெரிஞ்சவன் நீ, என் ஹிருதயத்துல நான் நினைக்கக்கூடிய எண்ணம் மாத்திரம் இல்லை, இனிமேல் நினைக்க போகின்ற எண்ணம் முதற்கொண்டு உனக்கு தெரியும். அப்ப நான் உனக்கு என்ன சொல்றதுக்கு என்ன இருக்கு? சகல ஜான ஷீமஜி அந்தரஸ்திதி, சகல ஜான ஷீமஜி அந்தரஸ்திதி, மகதுமா பிரதி காய் வினந்தி, மகதுமா பிரதி காய் வினந்தி, ஹே தயாளுமா ஹே கிருபாளுமா ஹே தயாளுவா சக்ய சுவாமி ராகவ. ஆனந்தம் மீந்து போனா வாயில வார்த்தை வருமா? பிரகர்ஷ வசமா பந்தா நிர்வாக்கியஸ்மிக்ஷணாந்தரம். இப்ப சொன்னிய அமிர்தமயமான ஒரு செய்தியை சொன்னிய. இதுக்கு ஹிரண்யம் வா சுவர்ணம் வா ரத்னானி விவிதானி வா ராஜ்யம் வா த்ரிஷு லோகேஷு நைததர்கதி பாஷிதும். ஸ்வர்ணத்தால் அபிஷேகம் பண்ணா போருமா, வெள்ளியை கொட்டினா போருமா, நவரத்னங்களால் அபிஷேகம் பண்ணா போருமா, இல்லை மூலகங்கள்ல இருக்கக்கூடிய சாம்ராஜ்யத்தை தான் தூக்கி கொடுத்தாதான் போருமா? நீ பண்ணிருக்கக்கூடிய உபகாரத்துக்கு இது எதுவும் ஈடாகாதே. இது வந்து 116வது சர்க்கம் ஞாபகம் யுத்த காண்டத்தில். இது எங்க கம்பேர் பண்ணோம்னாக்க, அங்க 16வது சர்க்கம் சுந்தரகாண்டத்தில் சீதையை பார்த்த ஆஞ்சநேயர் அங்க ராஜ்யம் வா த்ரிஷு லோகேஷு சீதாவா ஜனகாத்மஜா த்ரைலோக்கிய ராஜ்யம் சகதம் சீஹிதாயாத்கலாம். ஒரு தங்க திராஷ் எடுத்து அந்த திராசுரிய ஒரு தட்டுல மூலகங்கள்ல இருக்கக்கூடிய சாம்ராஜ்யத்தை எல்லாத்தையும் சேர்த்து அப்படி அடுக்கி இன்னொரு பக்கத்துல சீதையுடைய பெருமையில ஒரு கலாபாகம், 16ல ஒரு பாகத்தை வச்சா அந்த 16ல ஒரு பாகம் கலாபாகம், ஜெகன்மாதாவுடைய பெருமையில கலாபாகம் இருக்கக்கூடிய தாம்பாளம் தானே கனம் ஜாஸ்தியா கீழே இறங்கி இருக்கும். என்னை பத்தி மூலகங்களும் எனக்கு ஈடாகாதுன்னு நீ நினைச்சியே. இப்ப நான் சொல்றேன், நீ என்னுடைய பெருமையை ஒரு பக்கத்துல வச்சு இடம் போட்டேன். நான் உன்னுடைய வாக்கு வச்சு பாக்குற போது மூலகத்துல இருக்க சாம்ராஜ்யத்தை கொடுத்தா கூட நீ சொன்ன ஒரு வார்த்தைக்கு ஈடாகாது. ராஜ்யம் வா த்ரிஷு லோகேஷு நைததர்கதி பாஷிதும். உனக்கு ஏதாவது வரம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், என்ன கொடுக்கலாம்னு கேட்டாள் ஆஞ்சநேய சுவாமி. என்ன கேட்டார் வரம்? இந்த ராட்சஸ்திரிகளுக்கு எல்லாம் சர்க்கார் மாறி போற விஷயம் தெரியாது, அது பழைய பதவியே பாடிட்டு இருக்கு. ராவணம் பஜ பர்த்தாகம் பர்த்தாரம் சர்வரக்ஷசம். ஆஞ்சநேயருக்கு வேகம் வந்துச்சு. இமாஸ்து கலு ராட்சஸ்யா யஹா விஸ்வம் தர்ஜிதா புரா ஹந்துமிச்சாம்யகம் சர்வாஹ எதித்வம் அனுமன்யசே. இந்த ராட்சஸ்திரிகள்லாம் உங்களை ஹிம்சை பண்ணிட்டு இருக்காளே, முன்னாடியும் ரொம்ப ஹிம்சை பண்ணிருக்கா, நீங்க அனுமதி கொடுத்தா அவளை ஒரு கை பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்பதான் ஜெகன்மாதாவுடைய கருணை ரொம்ப சிகரத்துல பிரகாசிக்கிறது.
ஆஞ்சநேயர் நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன். ஒரு ஸ்லோகம் தான் இந்த கதை. ஒரு புதிய ஒரு மனுஷனை துரத்திட்டு வந்தது காட்டுல. இவன் என்ன பண்ணா, புதிக்கு பயந்துட்டு வேகமா ஓடுகிறா. புதிய ஒளி வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியுமா மனுஷனால? நடுவில் வழியில ஒரு மரத்தை பார்த்தா கிடுகிடுன்னு மரத்துல ஏறிட்டான். மரத்தை ஏறி கொஞ்சம் சுவாசம் வாங்கின உடனே பார்த்தா மரத்துக்கு மேல ஒரு கிளையில ஒரு கரடி தூங்கிட்டு இருக்கு. மேல் கிளையில தூங்கிட்டு இருக்கு. என்ன இது, மேல கரடி கீழே புலி மாட்டின் இருக்கோமே. உடனே இந்த கீழே இருக்கக்கூடிய புலி செழித்து மனுஷனை பார்த்து, அப்பா எனக்கு பசி, எனக்கு மாம்சம் ஒன்று சாப்பிடுது, இந்த மாம்சம் தான் ஒன்று, அதுதான் ஒன்று, நிர்பந்தம் இல்லை. நீ உன் உயிரை காப்பாத்திக்கணும்னா நான் ஒரு வழி சொல்றேன். இந்த கரடி தூங்கிட்டு இருக்கு பாரு, இந்த கரடியை தண்ணி விட்டுடுவோம், கரடி மாம்சத்தை அடிச்சு சாப்பிட்டுட்டு உன்னை விட்டுடுறேன். இந்த கரடி நமக்கு என்ன துரோகம் பண்ணிட்டு, நான் இதுக்காக கரடியை புலிகிட்ட காட்டி கொடுக்கணும், இதெல்லாம் யோஜனை பண்ணல, தன்னை காப்பாத்திண்டா போறோம்னு ரொம்ப சுயநலத்தோட அப்படியே கரடியை பிடிச்சு தள்ளினான். அது ரொம்ப நாளா மரத்துடைய கரடியே பிடிச்சு தூங்கி பழக்கப்பட்ட கரடி. இந்த பம்பாயில சபர்பன் ட்ரெயின்ல டிராவல் பண்ற வாழ்க்கை தெரியும், லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து எங்கேயாவது கர்ஜெட்ல இருந்து கசாரால இருந்து வருவான். அவன் தூங்கறதுக்கு வேற டைமே கிடையாது. அவன் மெக்கானிக்கல் லைஃப்ல ராத்திரி எதுவும் ஆபீஸ் முடிஞ்சு போற போது ஃபுல்லி பேக்டாக இருக்குது, உள்ளே நுழைய இடம் இல்லை. அந்த அந்த கம்பு ஒன்று இருக்குது, அந்த அதுக்கு அந்த போஸ்டரை பிடிச்சிட்டு அங்கேயே தூங்கிட்டு இருப்பான். தன்னுடைய ஸ்டாப் வர்றதுக்கு ஒரு ஸ்டாப் முன்னாடி டக்குன்னு முடிச்சுட்டு இருப்பான். அப்படி கண்டிஷன் பண்ணிட்டு இருக்கான். இது தண்ணி விட்ட உடனே என்ன ஆயிடுச்சு, இந்த கரடி அடுத்த கடையில் போய் பிடிச்சிட்டு முடிச்சுட்டு. இவனுக்கு பெரிய தர்ம சங்கடம். மேலே தூங்கக்கூடிய கரடி கீழே முடிச்சுட்டு இருக்கக்கூடிய புதி தேவனுங்க, இல்லை மேலே முழிச்சுட்டு இருக்கக்கூடிய கரடி கீழே முழிச்சுட்டு இருக்கக்கூடிய புதி. The fat has now fallen from the frying pan into the fire, as the idiom goes in English. The pudi namnathu karadi karadi mulichu kudutha adutha kadai vandu pidichathu thookam kittu mulichu kudutha karadiye paathu solittu pudi paarpa unakku enakku rendu verukku poduvana virodhi manushan nee thoongra bodhu unna thalli vidanum nenichan adnala nee maatra avan thalli vittutena nama rendu veruma avan maamsathula saapidalam virundu padalam nu solittu indha pudi இந்த கரடி சொல்லித்தான் அவன் ஏதோ தெரியாம பண்ணிவிட்டான். நான் வழக்கமா இந்த மரத்துல தான் தூங்குவேன், அதனால நான் இருக்கக்கூடிய மரத்தை தேடி வந்ததுனால இவன் அதித்தி ஆட்டமா இவனை காட்டி கொடுத்தலாமா, அது பெரிய துரோகம் இப்படியா பண்ண மாட்டேன்னு கொடுத்தான். ஒரு கரடிக்கு தெரிஞ்ச தர்மம் சூரிய வம்சத்துல வாழ்க்கப்பட்ட எனக்கு தெரிய வேண்டாமா, நான் சந்திர வம்சத்துல பிறந்து சூரிய வம்சத்துல வாழ்க்கப்பட்டேனே. இவள சம்பளத்துக்காக பாடின்னு இருக்கா பல்லவிய, கூட 10 ரூபாய் கொடுத்தேனா மாத்தி ராகவம் பகவர்த்தாரம் பர்த்தாரம் சர்வதேகினாம். நான் அனுஷ்டபுரத்த ஸ்லோகம் எழுதுறது பெரிய கஷ்டம் இல்லை, சுலபமா அப்படி மாத்தி விடலாம். அது மாதிரி கூட சம்பளம் கொடுத்தா அவளை பாட்டுக்கு போடுற, அவளை போய் ஹிம்சை பண்ணலாமா? பாபானாம் வா சுபானாம் வா வதார்கானாம் பிளவங்கமா காஹர்யம் காருண்யமார்கேன நகச்சின்னபராத்யதிகி. காரியம் காருண்யமாக பாபத்தை பண்ணவனா இருந்தா என்ன, சுபமா இருந்தா என்ன, அசுபமா இருந்தா என்ன, அவன் பண்ணிருக்கக்கூடிய பாபம் கருமையான பாபமா, அவனுக்கு மரண தண்டனையை கொடுக்க வேண்டிய பாபமா இருந்தாலும் இருந்தாலும் சரி, பாபானாம்பா சுபானாம்பா பதாரகானாம் பிளவங்கமா பிளவங்கமான்னு கூப்பிட்டாள். வானவேன்னு கூப்பிட்டாள். ஒரு க்ஷணகாலம் அவசரப்பட்டுட்டேப்பா, அவன் பண்ணிருக்கக்கூடிய அவன் பண்ணிருக்கக்கூடிய துரோகமானது அவளுக்கு மரண தண்டனையே விதிக்கும்படியா இருந்தா கூட அவள்கிட்ட கர்ம காற்றுதான் ஆரியர்களுக்கு லட்சணம். காரியம் காருண்யம் ஆரியன, கீதா பிரஸ் எடிஷன்ல காரியம் காருண்யம் ஆரியனு போட்டிருப்பார், எம்எல்ஜி எடிஷன்ல காரியம் கருணம் ஆரியனு இருக்கும். அர்த்தத்துல ஸ்பிரிட்ல ஒன்றும் வித்தியாசம் இல்லை, வார்த்தைகள்ல வித்தியாசம் இருக்கு. காரியம் காருண்யம் ஆரியன, ஆரியன்னா யாருன்னு கீழே சொன்னேன், அர்த்தம் அழகதா ஆரியகா. கஷ்டம்னு சொல்லும்போது யாரிடத்துல போய் இந்த கஷ்ட நிவர்த்திக்காக நாம் அடைக்கலம் தேடலாமோ, யார் நமக்கு கஷ்டத்திலேருந்து நிவர்த்தியை தேடி கொடுப்பாடோ அவாண்டுதான் ஆரியர்கள் பேர். ஆரியனா இருக்கிறவன் வசந்த பண்பாட்டோட வசந்த குடும்பத்துல பிறந்த ஒருத்தன், கருணை காட்டுறது தானே அவனுக்கு இயல்பு அப்படின்னு சொன்னாள். அப்புறம் ஆஞ்சநேய சுவாமி இங்கேருந்து பிரியா விடை பெற்றுக் கொண்டு சீதையிடத்திலேருந்து விடை பெற்றுக் கொண்டு திரும்பி வரேன். இல்ல இந்த சம்பவத்தை மனசுல வச்சுட்டு பராசரப்பட்ட ரொம்ப அழகா ஒரு ஸ்லோகம் சொன்ன, ராமனுடைய கருணை ஒண்ணும் இல்லையா பண்ணிட்டு வேட்டியம்மா, ராமன் காலில் வந்து விழுந்தவாழ ரட்சிப்பர் சரணாகத கோப்தா, ஆனா இந்த ராட்சஸ் ஸ்திரீகள் தான் சீதையில காலில் வந்து விழல, ஆஞ்சநேயருடைய கோபத்திலேருந்து காப்பாற்றணும்னு அவள் ஒன்றும் பிரார்த்திக்கல. சீதை தன்னுடைய இயற்கையா இருக்கக்கூடிய கருணையான அவள்னா
நகத்தால சீத்தையுடைய சேதத்தை பிராண்டி விட்டுருக்கா. ரத்த காயமாக இருக்கு, அந்த ரத்தம் இன்னும் கசிஞ்சுட்டு இருக்கு, உறைஞ்சு கூட போகலை. ஆர்த்ராபராதா, அதாவது தி அஃபென்ஸ் இஸ் வெரி மச் ஃப்ரெஷ், தி பிளட் இஸ் வெரி மச் ஃப்ரெஷ், பிளட் ஊசிங் ஃப்ரம் அவர் பாடி. அப்படி இருக்கக்கூடிய நிலையில கூட ஆஞ்சநேயனுடைய கோபத்திலேருந்து அந்த ராட்சஸ்திரிகளை காப்பாற்றி ராமனுடைய கோஷ்டி உன்னுடைய கருணையை பார்க்கும்போது ஒரு மாத்து குறைச்சிருந்து பண்ணிவிட்டேமா. மாதர்மை திதாட்சசீகி துயி தசைவார்த்ராபராதா ரக்ஷந்த்யா பவனாத்மஜாத் லகுதரா ராமஸ்ய கோஷ்டி கிருதா. இப்படி ராட்சஸ்திரிகளுக்கெல்லாம் அபயம் கொடுத்தாள். அதனால்தான் ஆஞ்சநேய சுவாமி இது நேர விட்னஸ் பண்ணிருக்காரோன்னு பின்னாடி ஸ்தோத்திரம் பண்ற போது சரணாகத கோப்தாரம் பிராணி மாத்திர பிரசாதிகாம். சரணாகத கோப்தாரு ராமனை சொன்னார், காலில் விழுந்தவனும் ரட்சிக்க கூடுவார். ஆனா சீதை விஷயத்துல காலில் விழுந்தோம்னா விஷயம் இல்லை, இது பிராணி மாத்திர பிரசாதிகா. அப்படி ஒரு ஜீவனா பிறந்துட்டா பிராணனை உடைய ஜீவன் எதுவா இருந்தாலும் பிராணி, தட் விச் பிரீத்ஸ் அதான் பிராணி. பிராணி மாத்திர பிரசாதிகா, ஒரு ஜீவன் பிறந்துட்டா ஒரு மூச்சு விடக்கூடிய ஜீவன் யாரா இருந்தாலும் அவளுக்கு அனுகிரகம் பண்ணுமே அப்படின்னு ஒரே ஒரே எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஜெகன் மாதா. இதை ஏற்கனவே சுந்தரகாண்டத்தை த்ரிஜடா சுக்னத்தை ரெஃபர் பண்ணும். த்ரிஜடைய ராட்சஸ்திரிகளை எல்லாம் கூப்பிட்டு சீதையை போய் நீங்கள் நமஸ்காரம் பண்ணுங்கோ, அந்த நமஸ்காரத்தை ரொம்ப திருப்தி அடைஞ்சு பெரிய ஆபத்து வரக்கூடிய சமயத்தும் சீதை உங்களை சீதை ஊற்றி தான் காப்பாற்ற முடியும். பிரணிபாத பிரசன்னாகி மைத்திரி ஜனகாத்மஜா அனவேஷா பரித்ராதும் வைதேகி மகதோபயாத். அங்கே 27வது சர்க்கத்தில் சுந்தரகாண்டத்தில் சொன்னது, இங்கே 116வது சர்க்கத்தில் யுத்தகாண்டத்தில் சீதவாக்கார ராட்சஸ்திரிகளை காப்பாற்றுற போது சத்தியமாக பலிச்சு போகிறது. மேலே விபீஷணன் கூப்பிட்டாள், சுவாமி சீதைக்கு சிவஸ்நானம் பண்ணி வச்சு நல்ல பட்டு வஸ்திரங்கள்லாம் உடுத்தி ஆபரணங்கள்லாம் அணிவிச்சு அந்த சீதையை என் முன்னாடி கொண்டு நிறுத்து அப்படின்னு உத்தரவு பண்ணாள். இக சீதாம் சிரஸ்நாதாம் உபஸ்தபயமாச்சிரம். விபீஷன் அப்படியே போய் அசோகவனத்தில் இருக்க சீதை இடத்துல உங்கள் பர்த்தாவுடைய உத்தரவு, நீங்கள் ஸ்நானம் பண்ணிட்டு வரணும், அலங்காரம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காள். சீதை பார்த்தால் தான் இருக்கக்கூடிய நேரத்தில் அப்படியே ராமன் பார்த்தாதான் சீதை எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காள்னு தெரியும். அப்போதான் சீதை மேலே ஒரு கரிசனை ஏற்படும். அதனால அஸ்நாதா திரஷ்டுமிச்சாமி பர்த்தாரம் ராட்சசர்ஷபா. நான் ஸ்நானம் பண்ணாவது எப்படி இருக்கேனோ அப்படியே என் பர்த்தாவை நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். இல்லை, பிரபுவுடைய உத்தரவுனால் அப்புறம் ஸ்நானம் பண்ணி தான் அழைச்சிட்டு வராள் சீதைக்கு. ஏன் இப்படி ஸ்நானம் பண்ணி அலங்காரம் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்னா, விபீஷன் என்ன சொல்லிட்டா ராவணனுக்கு உபதேசம் பண்ணுற போது, சீதையை மாதிரி நீங்கள் திருப்பி கொடுத்தா போகாது, இத்தனை நாளாக சீதையை திருடி ராமனை ராமன்டேந்து பிரித்து வச்சிருந்தேட, இந்த ஒரு பெரிய பாபத்துக்கு பரிகாரமாக நிறைய ஆபரணங்கள் நிறைய ரத்னங்கள் நல்ல வஸ்திரங்கள் இதெல்லாம் சேர்த்து ராமனுக்கு சமர்ப்பணம் பண்ணும் சீதையோட. தனானி ரத்னானி விபூஷணானி வாஹசாம்சி திவ்யானி மணீஞ்ச சித்ரானி சீஹிதாம் ச ராமாய நிவேத்ய தேவி பிரசீத ராஜம் இகவீத சோகாஹ அப்படின்னு ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கார் விபீஷன். இந்த பக்தனுடைய வாக்கு பொய்யா போகப்படாது, சீதை தண்டத்தை வரும்போது ஆபரணத்தோட வஸ்திரத்தோட வரும்போது உத்தரப்பட்டிருக்காள். அங்கே ஸ்நானம் பண்ணிட்டு சீதை வரும்போது பதக்கல வர வாழ்ந்தாள் எல்லாருக்கும் ரொம்ப ஔத்சுக்கியம். இந்த சீதைக்கியா தானே ஊரை விட்டு ஊர் வந்து நாம் யுத்தம் பண்ணோம். தஷி கன்ஃபார்ம் டு தி சிமியன் கன்செப்ட் ஆஃப் பியூட்டி, இதை பார்க்கணும்னு ஆசை. எல்லாம் எட்டி எட்டி பார்க்கறது அதிஸ்நேக பாபசங்கின்னு சொன்னார் காளிதாசன். ரொம்ப அதிகமாக ஒருத்தருக்கு பிரியம் வச்சுட்டா மேலே காத்துப்பட்டா கூட பொறுக்காது. அது மாதிரி தான் பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்ண பொழுது நந்தகோபுருக்கு ரொம்ப பிரியமா குழந்தை இடத்துல, கிருஷ்ணன்ட்ட யாருக்குதான் பிரியம் வராது, அதுவும் தன் குழந்தையா வந்துட்டாரோன்னு ஈ கூட உட்காரக்கூடாது, பகவான் மேலே உட்காரக்கூடாது. அதுக்காக ஒரு பெரிய கூர் வேலை வச்சுட்டு இருக்காளான்னு கையில், வேளாறு குத்தினா குழந்தைக்கு தானே காயப்படும், ஈ பறந்து போயிடுமே, இது காமன் சென்ஸ் ஆச்சு, அதெல்லாம் யோஜனம் இல்லை. இதை யாரு சொல்றா? பாகவதத்துல சொல்லல, ஆண்டாள் சொன்னாள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபம் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ
பரிந்து ஏரோ எம்பாவாய் கூர்வேல் கொடுந்துழிலன் நந்தகோபனுக்கு பிறந்து ஆண்டாளுடைய திருவாக்கு. அது அதிகமான ஸ்நேகத்தால் வரக்கூடிய எண்ணம். அந்த மாதிரி விபீஷணனுக்கு சீதைக்கு எந்த விதமான சிரமம் வரப்படாதுன்னு ஒரு எண்ணம். புதுஷா ராஜ்ய அதிகாரம் மேல் வந்திருக்கு. இந்த பல்லக்கு ரெண்டு பக்கத்தையும் வாண்டானா எட்டி எட்டி பார்க்குறா. ஒரு கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் ஒரு லேச தட்டுப்பால் போட்டிருக்கு. சுவாமிக்கு பொறுக்கலை. சுவாமி பார்த்துட்டு இருக்க கொடியிலிருந்து நிவர்த்தையினும் நிவர்த்தைய ஏதும் உத்தியோகம் ஜனோயம் ஸ்வஜனோபமா. என்ன காரியம் பண்ணிட்டே வாடா, யாரு நினைச்ச என்ன சேர்ந்தவாடா வாழ்ந்தாள் எல்லாரையும் ஜனோயம் ஸ்வஜனோபமா. நச்ச வசனேஷு நகிருச்சிரேஷும் ஒரு பெரிய கஷ்டம் வந்தாலோ இல்லை யஜ்யத்துலேயோ இல்லை விவாகத்துலேயோ இல்லை போர்க்களத்துலேயோ தர்ஷன் துஷ்யதி ஸ்திரீயாக தர்ஷனம் ந துஷ்யதி ஸ்திரீயாக. ஸ்திரீகளை ராஜஸ்திரீகள் சாதாரணமாக யாரும் பார்க்கப்படாது. ந சூரியன் பஷந்தி ராஜதாராகனு நியதி. சூரியனை கூட பார்க்க மாட்டான். இன்றைக்கும் கேரளாவில் பார்த்தீங்கன்னா ராஜபரம்பரையை சேர்ந்த அந்த ஸ்திரீகள் அவளுக்கு உள்ளேயே மாளிகைக்குள்ளேயே ரகசியமாக இருக்கிறதுனால யார் கண்ணிலையும் தென்படாமல் இருக்கிறதுனால அவளுக்கு அந்தர்ஜனம் அந்தர்ஜனம்னு பேர். குருவாயூர் மாதிரி க்ஷேத்திரங்களில் கார்த்தால் ஆறு ஆறரை மணிக்கு சூரிய உஷ்ணம்னு சொல்ல முடியாது, அது குளிர்காலமாக கூட இருக்கலாம். அப்போ கூட சுவாமி தர்சனத்துக்காக வரும்போது கொடை அடிச்சுன்னு வருவான். அந்த கொடைங்கிறது சிம்பலிக்காக வேற யார் பார்வையும் தன் மேலே விழாமல் தனக்கு ஒரு ரட்சை ஏற்படுத்திக்கிறதுக்காக கொண்டு வர மாதிரி அதான் பாவனை. அதனால ராஜஸ்திரிகளை யாரும் பார்க்கக்கூடாதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த மாதிரி சில இடங்களில் வசனேஷு நகிருச்சிரேஷு கஷ்டம் வரக்கூடிய சமயத்துலேயோ இல்லை யாகங்களில் யஜ்யங்களில் இந்த மாதிரி விவாகத்தில் அதே மாதிரி போர்க்களத்தில் ஸ்திரீகளை பார்த்துட்டா தோஷம் வராது. மத் சமீபேத்து விசேஷதாங்கிற இப்போ நான் வேற புருஷன் நான் எதிர்த்தாப்பு இருக்கேன் என் முன்னாடி செய்த வந்தால் அது ஒன்றும் தப்பில்லை. நடந்து வரட்டும் அது எதுக்காக பல்லக்கு விட்டாள். அங்கேருந்து குனிஞ்சு தலையோடு நடந்து வராளாம் சீதை. ஏன் பர்த்தா கல்யாணமாகி 25 வருஷம் முடிஞ்சு 26வது வருஷம் முடிய போகிறது. பர்த்தாவை பார்க்கறதுக்கு வக்கமில்லை. எதிர்த்தாப்பு பக்கத்தில் லக்ஷ்மணன் இருக்கலாம் ராமன் பக்கத்தில். அந்த லக்ஷ்மண் முகத்தில் எப்படி முழிக்கிறதுன்னு தெரியல. அன்னைக்கு 10 மாசம் முன்னாடி லக்ஷ்மணனை தூக்கி எறிஞ்சு பேசின பேச்சுகள்லாம் அப்படியே மனசை பாதிச்சிருந்து தி வேர்ட்ஸ் கம் பேக் டு ஹாண்டர். குறிஞ்ச தலையோடு நடந்து வர அங்கேயே அத்தனை வானர்கள் கூடியிருக்க அங்கே ராட்சசால ஒரு சிலர் இருக்காள், விபீஷனோடு இருக்காள். அப்படியே ஸ்தம்பிச்சு போயிருக்கு அந்த சரஸ் முழுக்க. இந்த எமோஷனல் மூமெண்ட் எப்படி முடியப்படுதோ தெரியலையே கவலையோடு இருக்க ஒரு பக்கம் ராமனுடைய முகத்தில் கோபம் தெரியறது. அப்படி முகத்தை திருப்பி வச்சு விட்டார். எங்கள் குடும்பத்துடைய கௌரவத்தை ரட்சிக்கிறதுக்காக தசரனுக்கு பிள்ளையாக பிறந்தவன் சோடையாக போயிட மாட்டான். இந்த க்ஷத்திரியனுடைய வீரியத்தை நிரூபணம் பண்ணுறதுக்காக ராவணனை வந்து வதம் பண்ணேன். ராவணன் காமுகன் அவனுடைய ராஜ்யத்தை 10 மாசம் இருந்த பண்ணி உன்னுடைய சாரித்திரத்தில் சந்தேகம் இருக்கு. காமாலக்காரனுக்கு பார்க்கறதெல்லாம் மஞ்சளாதனிகிற மாதிரி பிராப்த சாரித்திர சந்தேக மம பிரதிமுகே ஸ்திதா திபோ நேத்ரா துரஸ்யேவ பிரதிகூலாசிமே திருடம். கோவிந்தராஜன் வியாக்கியானம் பண்ற போது அனேன உபமானேன வஸ்துதகா சீதாயாக தோஷோ நாஸ்தி அப்படின்னு வியாக்கியானம் பண்ண இந்த உபமானத்தால சீதையிடத்துல தோஷம் இல்லைன்னு நிரூபணம் ஆயிடுச்சு. ஏன்னா காமால வந்தவனுக்கு பார்க்கறதெல்லாம் மஞ்சளா தெரிஞ்சதுன்னா வஸ்து மஞ்சளா இருக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த வர்ணமா இருந்தாலும் மஞ்சளா தெரியாது. கண்ணில் தான் தோஷம் இருக்கு. அது மாதிரி பார்க்கக்கூடிய எங்கிட்ட தான் தோஷம், உங்ககிட்ட தோஷம் இல்லைங்கிறத கோச்சிக்கிற பொழுது கூட தன்மையில் தான் தோஷத்தை ஆரோபணம் பண்ணிட்டாள்னு வியாக்கியானம் பண்ணிவிட்டாள். தத்கச்சாத்மஜேதாசோபிரே காரியமஸ்தி நமேத்வயா. உனக்கு எங்க போகணுமோ போலாம். 10 திக்குகள் இருக்கு. ஒன்னாலும் எனக்கு இனிமே ஆக வேண்டியது ஒண்ணும் இல்லை. லக்ஷ்மணே பரதேவாத்வம் குரு புத்தின் யதாசுகம் சுக்ரீவே வானரேந்திரேவா ராட்சசேந்திரே விபீஷணே. லக்ஷ்மன் இருக்கான், பரதன் இருக்கான், வானர சிரேஷ்டரான சுக்ரீவன் இருக்கான், ராட்சச தலைவனா இருக்கக்கூடிய விபீஷன் இருக்கான். எங்க வேணா போகலாம். வாஸ்தவத்தில் நீ லக்ஷ்மண்டியோ பரதன்டியோ போய் இருந்து பார்த்தால்தான் தெரியும். அவா மாத்திரம் இந்த சுக்ரீவனும் விபீஷன் எல்லாருமே உன்னை தாயாஸ்தானத்தில் வச்சு எப்படி ஆராதிக்கிறா
அவளுடைய புத்திர பாசம் என்னங்கிறது உனக்கு அப்பதான் தெரியும். இப்படி தூக்கி நீயாடே சுவாமி தெரியாதா, பகவானுக்கு தெரியாதா, சீத சுத்தாத்மா அப்படின்னு தெரியாதா? தெரியும். இருந்தாலும் அன்னைக்கு லக்ஷ்மண தூக்கி எந்தி பேசினாலும் அந்த லக்ஷ்மணனுடைய மனசு இப்படிதானே துடிச்சிருக்கும். அந்த அடிக்கு பதிலடி கொடுத்தாதான் பாகவத அபச்சாரம் நிவர்த்தி ஆகும்னு தன் மனசை கல்லாக்கின்னு சுவாமி பேசுற. சீதை குனிஞ்சதால் நிமிரல, கண்ணில் பொல பொலன்னு கண்ணீர் வந்துடுச்சு. இந்த ஒரே ஒரு க்ஷணத்துக்காக ராமனோடு என்னைக்காவது ஒரு நாளைக்கு நான் வந்து மறுபடியும் சேரப்போகிறோங்கிற நம்பிக்கையில் 10 மாத காலம் ராட்சஸ்திரிகளுடைய அடியையும் உதையையும் அவளுடைய கருமையான பேச்சையும் ராவனுடைய வார்த்தையையும் கேட்டுட்டு பொறுத்துட்டு இருந்தாலே அசக்கியானி சதுக்கானி வாஹச்ச ஹிருதயச்சிதா ராட்சசீனாம் சுகோரணாம் பொறுத்துட்டுக்கையும் பல்லக்கடிச்சுக்கு பொறுத்திருந்தாளோ அந்த பிரபு, எந்த பிரபுவை சந்திக்கிறதுக்காக இத்தனை நாளா காத்திருந்தாளோ அந்த பிரபு ஒரே க்ஷணத்துல இத்தனை பேர் எடுத்தாப்புல வச்சிருந்து ஒன்னால எனக்கு ஆக வேண்டியது ஒண்ணுமில்லையே, 10 திக்குகள் இருக்கு, நீ எங்க வேணா போலாம் சீதை அப்படின்னு ஒரு க்ஷணத்துல சுண்டி எரிஞ்சுட்டாரே. கிம்மாம் அசதிருஷம் வாக்கியம் இத்ரிஷம் ஸ்ரோத்ரதாருணம் ருக்ஷம் ஸ்ரவகசே வீர ப்ராகிருத ப்ராகிருதாம் யதா. இந்த மாதிரி தெருவில் போகக்கூடிய உச்சம் சம்ஸ்காரம் இல்லாதவன் பண்பில்லாதவன் பேசக்கூடிய பேச்சாட்டமாக பேசலாமா? அன்னைக்கு ஆஞ்சநேயன் அனுப்பிச்சாரே அனுமான் அவலோகக, அன்னைக்கே நீங்கள் என்ன தியாகம் பண்ணுறதுன்னு தீர்மானம் பண்ணியிருந்தா ஆஞ்சநேயருக்கு முன்னாடியே நீங்கள் சொன்ன வார்த்தையை கேட்டு நீங்கள் உன்னை தியாகம் பண்ணி பேசிட்டீங்கன்னு சுவாமி சொல்லியிருக்காருன்னு ஒரு வார்த்தை ஆஞ்சநேயர் சொல்லியிருந்தாருன்னா அதை கேட்ட மாத்திரத்திலேயே தெக்தம் சார் ஜீவிதம் மயா அடுத்த க்ஷணம் நான் உயிர் இழந்திருப்பேனே, இத்தனை நாள் உயிர் வாழ்ந்தேனே உங்களோட கூட வாழணுங்கிறதுக்காக சின்ன குழந்தையா 6 வயசு குழந்தையா இருக்கிறோம் அக்னிய சாட்சியாக வச்சுண்டு வசிஷ்டரையும் விஸ்வாமித்தரையும் சதானந்தரையும் யாக்யவர்க்கரையும் ரிஷிகளையும் மகான்கள் எல்லாம் சாட்சியாக வச்சிருந்து விவரம் தெரியாத குழந்தை, பால்படியக்கூடிய முகம் மாறாத குழந்தை, உலகம் தான் என்னன்னு தெரியாது, விவாகம்ங்கிற வார்த்தை கூட அர்த்தம் தெரியாத குழந்தையான என்ன கையை பிடிச்சி உங்களுக்கு கன்னிகாதானம் பண்ணி கொடுத்தாரே எங்க அப்பா, அன்னிலேருந்து பால்யே பாகல்யேன பீடி பாலேன பீடிதா மம பக்திச்ச ஷீலஞ்ச சர்வம் தே பிருஷ்டதக்ருதம். அன்னிலேந்து இந்த ராமன் தான் உனக்கு பரச்சா, இவர் தான் உனக்கு தெய்வம், இவர் தான் உனக்கு குரு, எல்லாமே உனக்கு இவர் தான் அப்படின்னு எங்கள் அப்பா சொன்ன வார்த்தைய வேத வாக்கா நினைச்சு அப்படியே இத்தனை நாளா பதிவிரதா தர்மத்திலேருந்து லவலேசம் கூட வழுவாமல் இருந்தேனே. மம பக்திச்ச ஷீலஞ்ச சர்வம் தே பிருஷ்டதக்ருதுகு அவ்வளவையும் ஒரு க்ஷணத்துல மறந்துட்டேனே. இனிமேல் பர்த்தாவே சந்தேகப்பட்டு விட்டாருன்னு சொன்னா இனிமே வாழ்க்கையில அர்த்தம் இல்லை. லக்ஷ்மணா சிதைய மூட்டு சிதாம்மே குரு சௌமித்ரே வியசனஸ்ய பேஷஜம். இந்த துக்கத்துக்கு ஒரே மருந்து அக்னிதான் மூட்டு. பாவம் லக்ஷ்மணனுக்கு இந்த தர்ம சங்கடமான நிலையெல்லாம் அவன் தலையில தான் வந்து விழுந்திருக்கு. ராமாயணம் முழுக்க பார்த்தேன் ஏதோ 1000 தலைகளோடு சேஷனாக வந்து உலகத்தை முழுக்க தாங்கி அனுபவப்பட்டதானோ என்னமோ எத்தனை பெரிய பாரமாக இருந்தாலும் தாங்கி வந்து அந்த சிரமங்கள்லாம் அவன் தலையில தான் வந்து விடிஞ்சிருக்கு. என்ன பண்ணுறது மன்னியானா அக்னியை மூட்ட சொல்கிறா. அண்ணாவை திரும்பி பார்த்தா சுவாமி ஜாடையால் மூட்டுன்னுட்டேன், அவளுடைய பெருமை உலகத்துக்கு தெரியட்டும்னு மூட்ட சொன்னாள். அக்னியை மூட்டினாள் லக்ஷ்மணன். பிரணம்ய தேவதாப்யஸ்ய ப்ராஹ்மணேப்யோ யதா விதி கிருதாஞ்சலி புடாச்சேதம் சீஹிதா வசனம் அப்ரவீத். பிராமணோத்தமர்களுக்கும் தேவர்களுக்கும் நமஸ்காரம் பண்ணி இது காயத்ரி ராமாயணத்துல ஒரு ஸ்லோகம். அந்த அக்னியும் 3 முறை பிரதட்சிணம் பண்ணாளாம். யதா மே ஹிருதயம் நித்யம் நாஹபசர்பதி நாகவாத் ததா லோகஸ்ய சாட்சி மாம் ராமாயணத்துல
तथा लोकस्य साक्षी मा सर्वतः पातु पावकः यत कर्मणा मनसा वाचा यथा नाति चराम्यहं राघवं सर्वधर्मज्ञं तथा मां पातु पावकः इन प्रभु रामनत्तवरे वेर मनुष्यन स्वप्न मनसाल नाम वास्तव पक्ष शुद्धान चारी प्रभु अड़े काो दोषते प्रभु पार्क सत्य पक्ष मनसाल शरीर एल कर्ण राम आराधन पड़ी वास्तव पक्ष उल साक्षा अग्नि रक्षिक ஏற்கனவே பகவான் சொல்ற போது சொல்லியிருக்க சுவாமியை பார்த்து சில ஸ்லோகங்கள் பின்னாடி சொல்ற போது எனக்கு வசமா இருக்கக்கூடியது என் மனசுதான். அந்த மனசு ஹிருதயம் துவர்த்தேகே, அந்த ஹிருதயம் உங்கள்கிட்ட தான் இருந்திருக்கு. சரீரம் என் வசம் இல்லை, அசுரம் தூக்கிட்டு வந்துட்டான், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கை விரிச்சிருக்க. அப்படி என்னுடைய பூர்ணமான ஹிருதயம் முழுக்க ராமனத்தவர் வேறு யாரையும் ஸ்மரிக்காமல் இருக்கிறது வாஸ்தவமா இருக்கும் பட்சத்தில் லோகத்துக்கெல்லாம் சாட்சியா இருக்கக்கூடிய பவித்திரம் பண்ணக்கூடிய பாவகனான அக்னி என்ன ரட்சிக்கட்டும்னு அப்படியே பிரதட்சிணம் பண்ண அதோமுகம் ததா ராமம் சரீகிருத்வா பிரதட்சிணம். சுவாமி தலகுனிஞ்சு நிற்கிறாளாம், சீதையை பார்க்கறதுக்கு ராமனால முடியல. அப்படி தலகுனிஞ்சு நிற்கக்கூடிய ராமனையும் பிரதட்சிணம் சேர்த்து பண்ணாளாம். அதோமுகம் ததா ராமம் சரீகிருத்வா பிரதட்சிணம், இப்படி தூக்கி எறிஞ்சு பேசியிருக்காள் சுவாமி. அந்த பிரபுவை இமிடியட் ஆஃப்டர் மாத்த எமோஷன் ரொம்ப பீக்கில் இருக்கக்கூடிய சமயத்தில் பிரதட்சிணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்படி பண்ணதுனால அப்பேற்பட்ட சீதையும் சாவித்திரியும் வாழ்ந்த தேசம் அதனால தான் இன்னைக்கும் பதிவிரதா தர்மங்கிறது கொஞ்சம் இந்த பாரத பூமியில் ஒட்டின்னு இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம் தான். இந்த மாதிரி பதிவிரதா தர்மம் வேற ஒரு தேசத்துல இன்னைக்கும் உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. இன்னைக்கும் பயம்லாம் பார்த்தேன்னா அந்த வாஸ்ட் மெஜாரிட்டி பதிவிரதா தர்மத்திலேருந்து விலகாமல் தான் இருக்கா. அடியோ உதையோ விஷவோ திட்டோ எதுவாக இருந்தாலும் அந்த புருஷன் நன்னா இருக்கணும்னு ரொம்ப ஹிம்சை பண்ணியிருப்பது தினம் ஹிம்சை. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கல்யாணமாய் 30 வருஷம் 30 வருஷம் ஹிம்சை. ஆனால் கோவிந்த போய் சுவாமிகிட்ட பிரார்த்திக்கிற போது அவர் நன்னா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறது இந்த மண்ணுக்கு மாத்திரம் இருக்கக்கூடிய பண்பு. அதுக்கு காரணம் என்னன்னா சீதை இந்த மண்ணில் அவதாரம் பண்ணதுதான் காரணம். அதோமுகம் ததோராமம் சனி கிருத்வா பிரதட்சிணம் ஜலிக்கூடிய அக்னிய பிரதட்சிணம் பண்ணி உள்ள நுழைஞ்சுட்டாள், அக்னியில் பிரவேசம் பண்ணிவிட்டாள். அக்னியில் சீதை இறங்கினாளோ இல்லையோ அடுத்த சர்க்கத்துல அங்கேருந்து தேவர்கள்லாம் இறங்கிவிட்டாள் ஆகாசத்திலேருந்து. தத்தோ வைஸ்ரவணூராஜா யமஸ்சாமித்ர கர்ஷணஹ சஹசிராட்சோ மகேந்திரஸ்ச வருணஸ்ச பரந்தபஹ ஷடர்த்த நயன ஸ்ரீமானி மகாதேவோ ரிஷத்வஜஹ கர்த்தா சர்வஸ்ய லோகஸ்ய ஸ்ரேஷ்டோ ஞானவிதம் வரஹ. யாரெல்லாம் வந்தாண்டு ரெண்டு ஸ்லோகங்கள்ல லிஸ்ட் கொடுத்தார். தத்தோ வைஸ்ரவணோ ராஜா, குபேரன் வந்து இறங்கி வந்தானா. இந்த குபேரன் மொத்தம் தான் மகாராஜான்னு வேதம் சொல்லிருக்கு. கீழே ஒரு நாள் சொன்னேன், குபேரராஜ வைஸ்ரவணாய மகாராஜா நமஹா. அதனால்தான் தத்தோ வைஸ்ரவணோ ராஜாங்கிறார் வால்மீகி. யமஸ்சாமித்ர கர்ஷணஹா, எல்லாருடைய உயிரையும் பறிக்கக்கூடிய அமித்திரர்களுடைய உயிரெல்லாம் பறிக்கக்கூடிய யமன் வந்தானா. ஆயிரம் கண்ணோடு இருக்கக்கூடிய இந்திரன் இறங்கினார். வருணன் கீழே இறங்கி வந்தாள். உக்கண்ணனா இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் வந்த, உலகத்தை முழுக்க சிருஷ்டி பண்ணக்கூடிய பிரம்மா வந்த. அத்தனை தேவர்களுடைய சார்புல பிரம்மா ராமனை பார்த்து பேசுற, நீங்க கர்த்தா சர்வஸ்ய லோகஸ்ய ஸ்ரேஷ்டா ஞான விதம் வரஹா உபேட்சசே கதம் சீதாம் பதந்தீம் அவ்யவாகனே சொன்னவரியாரி. கர்த்தா சர்வஸ்வலோகஸ்ய பிரம்மா பிரம்மவிதம் வரஹா, பிரம்மத்தை தெரிந்து கொண்டவர்களுக்குள்ள தலை சிறந்தவரான பிரம்மா, ஞானிகளுக்குள்ள சிறந்தவர் நீங்கள், உலகத்தை முழுக்க சிருஷ்டி ஸ்திதி சம்ரக்ஷணம்னு சொல்லக்கூடிய சிருஷ்டி ஸ்திதி லயம் மூலையும் செய்யக்கூடியவர் நீங்க, போய் சீதா அக்னியில பிரவேசம் பண்ற பொழுது பார்த்துட்டு பேசாம இருக்கலாமா? உபேட்சசே கதம் சீதா பதந்தீம் ஹவ்யவாகனே, அப்ப கூட
ராவண வதமாயிடுச்சு, அவதார காரியம் முடிஞ்சு போயிடுச்சு, தான் நாராயணன்னு சுவாமி காட்டிக்கிற. ஆத்மானம் மன்யே ராகமம் தசரதாத்மஜம் யோகம் யஸ்ய யதஸ்யாஹம் பகவான் ஸ்தத் ப்ரவீதுமே. நான் ராமம் தசரதனுடைய குமாரன், வாஸ்தவத்துல நான் வேற யாராவது இருந்தா நீங்க சொல்லுங்க. நான் என்ன பொறுத்தளவு நான் சாதாரண ஒரு மனுஷன், தசரதனுடைய புத்திரன் ராமன், அவ்வளவுதான். சீதா லக்ஷ்மி பகவான் விஷ்ணு தேவகிருஷ்ண பிரஜாபதி வதார்த்தம் ராவணஸ்யேஹ பிரவிஷ்டோ மானுஷீந்தனும். மகாலட்சுமி தான் சீதையா வந்திருக்க, நீங்க சாட்சாத் மகாவிஷ்ணு. ராவண வதம் பண்ணுறதுக்காக மனுஷ ரூபத்து வந்திருக்கேன். அவதார ரகசியத்தை குட்ட உடைச்சுட்டார் பிரம்மா. இந்த இடத்துல நிற்கக்கூடிய ஒரு ஸ்லோகத்தை விவேக சூடாமணிக்கு ரொம்ப அழகா ஒரு வியாக்கியானம் பண்ணிருக்கார். சிங்கேரியில 34வது ஆச்சாரியர்களாக இருந்த மகா சந்திரசேகர பாரதி மகாஸ்வாமிகள் தன்னுடைய விவேக சூடாமணி வியாக்கியானத்துல இந்த இடத்தை எடுத்து ஒரு பிரமாணமா காட்டிருக்கேன். அதாவது ராமன் சாட்சாத் நாராயணன் அவருக்கு தெரியாதா? தெரியும். மனுஷ ரூபத்தை அவதாரம் பண்ணி வந்திருக்கிறோம், யாரோ ஒருத்தர் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்காத. அந்த மாதிரிதான் குரு என்ன பண்ற, நீ வாஸ்தவத்துல அழியாத ஆத்மஸ்வரூபம்டா, நீ வெறும் எலும்பும் தோறும் தத்துவமும் மாம்சமும் இருக்கக்கூடிய சங்காதம் இல்லை, நீ ஆத்மஸ்வரூபம்ங்கிறத குரு ஞாபகப்படுத்துற. இந்த பிரத்யபிக்யாங்கிற விஷயத்தை பத்தி கேள்வி சொன்னேனே, அந்த பிரத்யபிக்யக்கு இது மாதிரி ஒரு ஒரு திருஷ்டாந்தம் புராணத்திலேருந்து இத்திகாசத்திலேருந்து சந்திரசேகர பாரதி மகாஸ்வாமிகள் எடுத்து தன்னுடைய வியாக்கியானத்துல காட்டிருக்க. இந்த 120வது சங்கம் பிரம்மகத ராமஸ்தவகான்னு எதுக்கு விசேஷமா பரஸ்ருதி சொல்லி, அமோகம் தர்சனம் ராம நச்சமோகஸ்தவஸ்தவ அமோகாஸ்தே பவிஷ்யந்தி பக்தி மந்தச்சயே நராக. உன்னை யாரு பஜனை பண்றாளோ, உங்ககிட்ட யாரு பக்தி பண்றாளோ, அவள்னா அமோகமா இருப்பா. உன்னை தரிசனம் பண்ணா அமோகமா இருக்கும், ஒன்னு ஸ்தோத்திரம் பண்ணாலும் அமோகமா இருக்கும். மோகம்னா பொய், அமோகம்னா சத்தியம். ஒன்னு பக்தி பண்ணக்கூடிய அந்த உயர்ந்த காரியமானது ஒரு நாளும் வீணா போகாது, பொய்யா போயிடாது. அது மாத்திரம் இல்லை, இதிகாசம் இமம் புண்ணியம், இது சனாதனமா இருக்கக்கூடிய இந்த ஸ்தோத்திரத்தை யாரு கீர்த்தனம் பண்றாலோ அவளுக்கு சகல க்ஷேமங்களும் ஏற்படும், கீர்த்தைஷ்யந்து ஏனராகான்னு முடியறது அந்த சத்தியமானது. உடனே அக்னி பகவான் என்ன பண்ணாரா, மடியில சீத்தையை உட்காந்து வச்சிருந்து அப்படியே அக்னியிலேருந்து ஆவி பவிச்சு ராமன் சமர்ப்பணம் பண்ற. அந்த சீதைய சாதாரணமா பத்னிக்கு மாத்திரம்தான் இடதுதோட பத்னியுடைய ஸ்தானம், அதனாலதான் வாமாங்காரூட கௌரி அப்படின்னு பஞ்சாட்சர தியானம். வாமே பூமி சுதான் ராமனை சொல்ற போது இடது பக்கத்துல சீத்தையை சொல்றோம், லக்ஷ்மியா சமாலிங்கத்தை வாமபாகம் நரசிம்மனை சொல்றோம். ஆனா ஒரு குழந்தைய அப்பா மடியில உட்காந்து வச்சுட்டு கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கும்போது வலது பாகம் தான் அந்த பொண்ணுக்கு, அதனால வலது பாடியில உட்காந்து வச்சுட்டு ஏஷாதே ராம வைதேஹி பாபமஸ்யாம் ந வித்யதே நைவ வாசா ந மனசா நாஹனுத்யானாம் ந சக்ஷுஷா. இவதான் சீதை. இந்த சீதை எப்படி வந்திருக்கானா, அலங்காரம் பண்ணினா பிரவேசம் பண்ணிருக்கா, அக்னியில பட்டு வஸ்திரம் உடுத்திண்டு சர்வாலங்கார பூஷிதியாக தலை நிறைய புஷ்பம் வச்சுட்டு அப்படின்னா இறங்கியிருக்கா. வெளியில அக்னியிலேருந்து வரும்போது தலையில வச்சிருந்த மல்லிப்பூல ஒரு பூ கூட வாடலையாம், அப்படி வந்திருக்காள், அக்னியிலேருந்து வந்திருக்காள். இவதான் உன்னுடைய சீதை, இவள்கிட்ட எந்த விதமான பாபமும் கிடையாது, மனசாலையோ வாக்காலையோ சரீரத்தாலையோ எந்த காரணத்தாலையோ பாப சம்மந்தமே இவள்கிட்ட கிடையாது, இவளை நீ ஏத்துக்கணும். அகம் ஆத்யாபியாமிதே, என்னுடைய உத்தரவு விட்டாள் அக்னி பகவான். அத ஆசாணி பாட வெங்கடாத்வரின்னு ஒரு கவி, லக்ஷ்மி சகஸ்ரம்னு 1000 ஸ்லோகங்கள் மகாலட்சுமியால பண்ணிருக்க, அதுல பிரயத்ன ஸ்தபகம்னு ஒரு 35 ஸ்லோகங்களோ என்னமோ ராமாயண சம்பந்தமாகவே சீதையை அடையிறதுக்காக எல்லாமே ராமன் பண்ணார்னு அந்த மாதிரி ஒரு தீசிஸ டெவலப் பண்ணிட்டு போற. அது ஒரு இடத்துல சொன்ன ஸ்ரீவிச்சே உதாசனாத் அப்படின்னு சுபாஷிதம், அதாவது ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேது, ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னா சூரியன் உபாசிச்சு சூரிய கிருப்பையாக அடையணும், சம்பத்து போகணும் நினைக்கணும் அக்னி ஆராதிக்கணும், ஞானம் மகேஸ்வராதிச்சேது மோட்சம் இச்சே ஜனார்தனர், ஞானம் வேணும் நினைக்கக்கூடியவன் மகேஸ்வரான பரமேஸ்வரன் ஆராதிக்கணும், மோட்சகாமியாக இருக்கக்கூடியவன் ஜனார்தனான நாராயணன் உபாசிக்கணும், ஸ்ரீ அப்படிங்கிற செல்வத்தை
அக்னியிட்டேன் தானே அடையணும். ஸ்ரீனா மகாலட்சுமின்னு ஒரு அர்த்தம் உண்டோனும். அக்னி பகவானே கொண்டு வந்த ஸ்ரீயை கொடுக்கற போது, சீதையை ராமன்ட்ட சேர்க்கிற பொழுது ஸ்ரீவிச்சே உதாசனாங்கிற அந்த சுபாஷித வாக்கியத்தை நிரூபணம் பண்ற மாதிரி இருந்து அப்படின்னு விட்டா. அதுக்கு இன்னொரு வியாக்கியானம் ஒண்ணு சொல்லியிருக்கா, அதாவது விவாகமான உடனே முதல் நாளைக்கு முதல் மூணு நாளைக்கு அந்த பர்த்தாவை சேர்ந்தவளா பத்னி யாரும் இல்லை. ஒரு குழந்தை பெண் குழந்தை பிறந்த உடனே மூணு வயசு பரியந்தம் சந்திரன் ரட்சிக்கிறானா அந்த குழந்தைய. சோம பிரதமோ விவிதே கந்தர்வோ விவித உத்தரகா, மந்திர பிரஷ்னத்துல அப்படி இருக்கு. மூணு வயசுல இருந்து எட்டு வயசு பரியந்தம் கந்தர்வர்கள்னா ரட்சிக்கிறேன். அதனால மூணுலேருந்து எட்டு ரொம்ப அழகு இன்னசன்ட் பியூட்டி ரொம்ப சிகரத்தில் இருக்கக்கூடிய காலம். நாலஞ்சு வயசு குழந்தைக்கு தழைய தழைய பாவாடையை கட்டி அழைச்சா நாம பெற்ற குழந்தை நம்முடைய பொண்ணு நம்முடைய பேத்தின்னு தோணாது. சாட்சாத் ஜெகன்மாதா பாலாபரமேஸ்வரி வர மாதிரி தோணும். எட்டு வயசான உடனே கந்தவர்கள்லாம் பயப்படுறாங்களாம், இந்த குழந்தை இனிமேல் கட்டி காக்கிறது கஷ்டம்னு சொல்லி இந்த குழந்தையை ரட்சிக்க வேண்டிய பொறுப்பை அக்னி பகவான்கிட்ட கொடுத்துடுறேன். துரியஸ்தே மனுஷஜாகான்னு அப்புறம் எட்டு வயது கல்யாணம் ஆரம்பிட்டும் அக்னி பகவானுடைய ரட்சையில் இருக்க. அப்போ என்ன ஆகுது, கல்யாணம் ஆகும்பொழுது முதல் நாள் அன்னைக்கு முதல்ல ரட்சிச்ச சந்திரனுக்கு உரியவளாக, ரெண்டாவது நாள் ரெண்டாவதாக ரட்சிச்ச கந்தர்வர்களுக்கு உரியவளாக, மூணாவது நாள் மூன்றாவதாக ரட்சிச்ச அக்னி பகவானுக்கு உரியவளாக இருக்க, நாலாவது நாள் தான் தாலி கட்டின புருஷனுக்கு உரியவளாக. அதனால தான் நாலு நாள் கல்யாணமாக பண்ணணும்னு சொல்லியிருக்கு. இதெல்லாம் வேத மந்திரத்தில் இருக்கக்கூடிய பிரமாணம் இது. அந்த அக்னிட்டேந்து மனுஷன் தாலி கட்டின புருஷன் பத்னியை பெற்றுக்கொள்றான் அப்படின்னு இருக்கு. இப்ப அக்னியிலேருந்தே சீதையை பெற்றுக்கொள்ற மாதிரி வேத வாக்கியத்தை நிரூபணம் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. சுவாமி சொன்னாலாம் சீதையில எந்த தோஷமும் கிடையாது எனக்கு தெரியும். பின் அக்னி பிரவேசம் பண்றது பார்த்திருந்தாரு சுவாமின்ன. பாதிஷக்கமாத்மா ராகமோ தசரதாத்மஜா இதி வக்ஷந்தி மாம் சந்தா ஜானகி மவிசோத்யகி. நான் அப்படியே சீதையை பரீட்சை பண்ணாம எழுத்து விட்டேன்னா விஷயம் தெரிஞ்ச பெரியவாடெல்லாம் சில பேர் என்ன சொல்லுவா, தசரதனுடைய புள்ளதானே ராமன், தசரதன் காமுகுரா இருந்துவிட்டார், கைகையுடைய வாக்குக்கு கட்டுப்பட்டு ஏதோ ராமனை காட்டி அனுப்பிச்சுட்டார். தசரதனுடைய பிள்ளையான ராமனும் காமுகுரா இருந்து பத்னியோடு சேர்ந்து கொடுத்து நடத்தினா போடுங்கிற ஆசையில அவ பத்து மாசம் ராமனுடைய ராஜ்யத்துல இருந்திருக்காளே, காமுகுருடைய வசங்கதையா இருந்திருக்காளே, இதையெல்லாம் ஓவர் லுக் பண்ணி கிரகிச்சுட்டான் ராமன்னு சொல்லுவா. என்ன என்னமா நான் சொல்றேன், அதை பத்தி கவலை இல்லை. தசரதனுடைய புள்ளே காமாத்மான்னு எங்க அப்பாவுக்கு ஒரு பழி என்னால வரப்படாது. அதனாலதான் அவ அக்னியில பிரவேசம் பண்ணும்போது பார்த்து இருந்தேன்னு சொன்னான். உடனே பரமேஸ்வரன் பண்ணாரா, தேவலோகத்திலேருந்து பிதர்லோகத்திலேருந்து விமானத்துல வந்திருக்கார் தசரதர், போய் பாரு நமஸ்காரம் பண்ணு உங்க அப்பாவுக்கு அப்படின்னு சொன்னாலாம். ஜனங்கள் எல்லாம் பாராயணமே பண்ண முடியாது, பாராயணம் பண்ணி பார்த்து வாங்க தெரியும். யுத்தகாண்டம் விபீஷண சரணாகதிக்கு மேல நூறாவது சர்க்கம் நூத்தி ஏழாவது ஆதித்யம் பரியந்தம் சர்க்கம் நகரவே நகர எப்படா முடிக்கும் பாராயணம் இருக்கும். அந்த ராவண வதம் ஆயிடுச்சுனாக்க கடைசி இருபது சர்க்கம் அழுதுகிட்டே தான் படிக்கணும். அப்படி அனுகூலம் பண்ணிருக்காரு வால்மீகி. அப்பா போய் நமஸ்காரம் பண்ணாலாம், விமானத்துல இருக்கக்கூடிய அப்பாவுக்கு பிரணாமம் அகரோத்பிது அப்படியே பக்கத்துல மடியில உட்காந்து வச்சுண்டு அன்னைக்கு கைகையை வரங்கிற போது கேட்டுட்டாலே நினைச்சேன். தேவர்களுடைய ஒரு சங்கல்பம் வந்து இதுக்கு அடிப்படையா இருக்குன்னு இப்பதான் தெரிஞ்சுட்டேன். எப்படி ககோலன்னு ஒரு பிராமணத்தை பத்தி பாரதத்துல சொல்லிருக்காது கிடையாது. அவர் வேதங்கள்லாம் கொஞ்சம் ஸ்வரம் தப்பா சொன்னதுனால அவருடைய புள்ள பத்னியுடைய கர்ப்பத்துல இருக்கிற சமயத்திலே அந்த குழந்தை அது பெரிய விறக்கிறதே பெரிய வேதனைத்தான் பிறக்க போற. தப்பு தப்பா சொல்ல சொல்றது ஒவ்வொரு இடத்துலயும் சொல்ல தப்பா போற பொழுது ஒரு பாகம் அப்படியே கோணலா போயிடுவான். எட்டு இடங்கள்ல கோணலோட வந்ததுனால அஷ்டாபக்ரன்னு பேர். அவர் வந்தி என்ற ராஜ பண்டிதத்தேர்ந்து தன்னுடைய தகப்பனால ஜனகருடைய சரஸ்தேர்ந்து மீட்டின்னு வந்தார்னு கதை. ககோலனை எப்படி அஷ்டாபக்ரன் மீட்டினாரோ அந்த மாதிரி என்னால் என்ன நீ உத்தாரணம் பண்ணிட்டியே, என்ன சத்தியசந்தனா நிரூபணம் பண்ணிட்டியே, தாரிதோகம் துவயா புத்திரே சுபுத்திரேன மகாத்மனா அஷ்டாவக்ரேன தர்மாத்மா ககோலோ பிராமணோ யதா. உடனே நான் ஏதாவது வரம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் கேள் அப்படின்னா, பிரசாதம் குரு தர்மஜ்ய
கைகேயாக பரதஸ்ய ச நீங்க தர்மம் தெரிஞ்சவா உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. வரம் கொடுக்கறதா இருந்தா ஒரே ஒரு வரம், எங்க அம்மா கைகேயிக்கும் பரதனுக்கும் அனுகிரகம் பண்ணணும். அன்னைக்கு அயோத்தியா காண்டத்துல வரம் கேட்டால் கைகேயிங்கிற வேகத்துல தசரதன் இருக்க அக்னி சாட்சிகமா உன் கையை பற்றினேனே, அந்த கையை இதோடு விட்டுட்டேன், பொன்னையும் விட்டேன், உன் புள்ளையும் விட்டுட்டேன். எஸ்தே மந்திர கிருத மாணிகி அக்னோ பாபே மயா திருதா தந்தியஜாமி ஸ்வயஞ்சை வே தவ புத்திரம் சகத்வயா, பொன்னையும் தியாகம் பண்ணிட்டேன், உன் புள்ளையும் தியாகம் பண்ணிட்டேன், எனக்கு பரதன் பிள்ளை இல்லை, கைகை பத்னி இல்லைன்னு சொல்லிருக்க. அந்த கோரமான சாபம் எங்க அம்மா கைகையும் என் ராதா பரதனையும் பாதிக்கப்படாது, கைகை பத்னியா ஏத்துக்கணும், பரதன் பிள்ளையா எனக்கு ஏத்துக்கணும். சபுத்ராம் துவாம் தியஜாமி தீர் யதுக்தா கைகை த்வயா சசாபா கைகையின் கோரா சபுத்ரம் நஸ்பிருஷேத் பிரபோ குடுத்தின்ட்ட தசரதர். உடனே லக்ஷ்மன் போய் நமஸ்காரம் பண்ணாளாம், லக்ஷ்மணா நீ அண்ணாவுக்கும் நந்திக்கும் கைங்கிரம் பண்ணிருக்கியே, இதனால எனக்கு பரம பிரீத்தி ஏற்பட்டது, உனக்கும் பிராப்தம் தர்ம பலம் தவா எனக்கு ரொம்ப துஷ்டி ஏற்பட்டது, தர்மத்தை அனுஷ்டானம் பண்ண பலன் உனக்கு கிடைச்சுடுத்து. ராகாமம் சுஷூஷ பத்ரம் தே சுமித்ரானந்த வர்தனா, சுமித்ருக்கு பரமானந்தத்தை கொடுக்கறதுக்காக தோன்ற பண்ணி ராமனுக்கு தொடர்ந்து சேவை பண்ணிட்டே இரு, இதான் உன் ஜென்மாவை சபலமாக பண்ணும்னு சொல்லி லக்ஷ்மணுக்கு அனுகிரகம் பண்ணி உன்னுடைய பெருமை உலகத்துக்கு தெரியணுங்கிறதுக்காக ராமன் பண்ணா. நீ மனசுல பாராட்டப்படாதம்மா சீதை, உனக்கு தர்மம் நல்லா தெரியும்னு குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வடவளேன்னு வஸ்திரத்தோட பிரகாசிக்கக்கூடிய தசரதன் அந்த விமானத்திலேயே ஏறி திரும்பி பிதுலோகத்துக்கு கடந்து போயிட்டேன். இந்த பிதிருபட்சமா இருக்கணும், பிதிர்கள்லாம் வர, இதெல்லாம் தனம் நாம் தர்ப்பணம் பண்ற போது, ஆபாகனம் பண்ற போது, அவள் அழைக்கிற போது எப்படி வராள், இந்த மந்திரங்கள்லாம் ரொம்பவே இருக்கு, இந்த மந்திரத்துடைய அர்த்தம் தெரியல. அதாவது ஆயாத பிதர சோம்யா கம்பீரேகி பதிவிர் தேவயானி ஈகி அப்படின்னு சொல்ற பொழுது தேவர்கள்லாம் வரக்கூடிய விமானத்துல வராளாம், அவ வந்து வேகமா மனோஜவசா மனசுடைய வேகத்துல குழந்த எனக்காக ரெண்டு எல்லை போட்டு ஆபாசம் பட்டிருக்கான் கூச்சத்துலன்னு மனோவேகத்துல ஓடி வந்துடுறாளாம். அவ்வளவு காத்துட்டு இருக்க, அப்படி பிதர்கள் அனுகிரகத்துக்காக காத்துட்டு இருக்க, இந்த பிதபக்ஷத்துல இந்த தசரதர் பிதலோகத்துல இருந்து வந்து ராமனுக்கு மனுஷலோகத்திலிருந்து அப்பாவா இருந்து குழந்தைக்கு ராமனுக்கு அனுகிரகம் பண்ணது பெருசு இல்ல, பிதலோகத்துல இருந்து இறங்கி வந்து அனுகிரகம் பண்ணிருக்காளே, இந்த அனுகிரகத்தை நினைக்கிறவாளுக்கெல்லாம் பிதர்களுடைய பிரசாதம் பரிபூர்ணமா கிடைக்கும். அப்படி ராமனுக்கும் லக்ஷ்மணுக்கும் சீதைக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு விமானத்துல ஏறிண்டு சுப்ரவஸ்திரத்தோட பிரகாசிக்கக்கூடிய தசரதர் திரும்பி பிதலோகம் போய் சேர்ந்தேன். உடனே இந்திரன் சொன்னா, நாங்க ஏதாவது வரம் கொடுக்கணும்னு நினைக்கிறோம் தேவர்கள்லாம், நான் தேவர்கள் ராஜாங்கிற முறையில் நான் கேட்கிறேன், என்ன வரம் வேணும் கேளுங்க அப்படின்னா, சுவாமி என்ன வரம் கேட்டால், ஒரு வரம் கூட தனக்காக கேட்டாள்னு ராமாயணத்துல கிடையாது, அதான் அந்த ராமாவதாரத்துடைய பெருமையே அதுதான். மமஹேதோ பராக்ராந்தாக ஏகதாயம சாதனம், எனக்காக எத்தனையோ வாழ்றாள்னா உயிரிழந்திருக்கா போர்க்களத்துல, தே சர்வே ஜீவிதம் பிராபிய சமுத்திஷ்டந்து மாநராக, அவள்னா மறுபடியும் உயிர் பிழைச்சி எழுந்திருக்கணும், நீங்க அனுகிரகம் பண்ணணும்னு கேட்டேன் கொடுத்தேன்னு விட்டேன். அதாவது இந்த சஞ்சீவ பர்வதத்தை கொண்டு வந்துட்டு திரும்பி ரீப்ளேஸ் பண்ண பிறகு அப்புறமா நடக்கக்கூடிய யுத்தத்தை யாரெல்லாம் உயிரிழந்தாலோ அவள்னா இந்தனுடைய வரப்பிரசாதத்தால் மறுபடியும் உயிர் பெற்று எழுந்து விட்டேன். நீ பகவானை போய் ஆசிரிச்சேனா யூ வில் பி பிராட் பேக் ஃப்ரம் தி ஜாஸ் ஆஃப் டெத், அதை நாம் இங்கேயும் தெரிஞ்சுக்கணும். தேவர்கள்லாம் இன்னொரு விஷயம் சொன்னாலாம், பரதன் உனக்காக காத்துண்டு விரதத்தை அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கான், நீ திரும்பி அயோத்திக்கு போய் அபிஷேகமானம் நீயே பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும், பௌரஜனங்கள் ஊர்ஜனங்கள் எல்லாருக்கும் பரம சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாள். ஏன்னா அங்க சித்திரகுணத்துல இருக்கிற போது பரதனுக்கும் ராமருக்கும் சம்பாதம் வரும்பொழுது தேவர்கள் குறுக்கிட்டாள்னு அயோத்தியா காண்டம் பார்க்கிற போது பார்த்தோம். இப்ப ராமன் சொல்றதுதான் சரி பிதர்வாக்கிய பிரபாரணம் பண்ணோம் வனவாசத்தை மேற்கொள்ளும் ராமன் சொல்லியிருக்காள், அதுக்கு சீக்குவலா 14 வருஷம் வனவாசம் முடிஞ்சு போயிடுத்து, நீ திரும்பி போய் ராஜ்யத்துல பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும்னு தேவர்கள் உத்தரவு பண்ணிட்டு திரும்பி போயிட்டாள். விபீஷண சுவாமி ராமனை பார்த்து பிரார்த்திச்சு நல்ல சுகந்தமான திரவியங்கள்லாம் கலந்து வெந்நீர் போட்டு உங்களுக்கு மங்கள ஸ்நானம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கு, ஸ்நானம் பண்ணி நல்ல பட்டு வஸ்திரம் உடுத்தின்னு நல்ல போஜனம் பண்ணி
ஒரு பத்து நாள் விஷ்ராந்தியா இருக்கணும் இங்க அப்படின்னா நமே ஸ்நானம் பகுமதம், எனக்கு ஸ்நானம் பண்ணணும் தோணுமா, ஆபரணத்தை தரிக்க தோணுமா, இனிமே ஒரு க்ஷணகாலம் கூட கோடி ரூபாய் கொடுத்தா என்ன, ஒரு க்ஷணகாலம் கூட உன் ராஜ்யத்தில் இங்கே இருக்க மாட்டேன்னுட்டேன். இப்படி திடீர்னு சொல்கிறாளே சுவாமி, நான் ஏதாவது பெரிய அபச்சாரம் பண்ணிவிட்டேனா, இந்த ராஜ்யத்தில் இருக்க மாட்டேன்னு சொல்கிறாளே, நீங்கள் அனுகிரகம் பண்ணி கொடுத்த ராஜ்யம் தானே இது, உங்கள்கிட்ட எந்த விதமான அபச்சாரம் கிடையாது விபீஷணா. ஆனால் அன்றைக்கி 14 வருஷம் முன்னாடி சித்திரகூடத்தில் என்னை பார்த்து திருப்பி எப்படியாவது அழைச்சின்னு போகணும், அயோத்தியில் போய் பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணுங்கிற ஒரு சங்கல்பத்தோடு வந்தானே பரதன், என் சரணத்தை வந்து அணிஞ்சுட்டான் நினைச்சுண்டு 10 அடி முன்னாடியே ஒரு பாறாங்கல் மேலே கூப்பின் கையோடு விழுந்து நமஸ்காரம் பண்ணானே, அந்த பரதனுடைய கோலம் மரபுரி தெரித்து ஜடை பூண்ட கோலம் மணக்கண்ணை விட்டு நகரமாட்டேங்கிறது, அவனை பார்க்கணும்னு என் சரீரம் பறக்கிறது, மனசு துடிக்கிறது விபீஷணா. தம் சுமே பிராதரம் திருஷ்டும் பரதம் துவகதே மனஹா. இத பாகவதத்துல சொல்ற போது பரதன் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு கைப்பிடி எவை, அதாவது கோதுமைன்னு சொல்லலாம் இல்லை நெல்லுன்னு சொல்லலாம், அத கோமூத்திரத்துல வேக வச்சு அதுக்கு உப்பு காரம் புளி ஒன்றும் கிடையாது, வெறும் எவைய ஒரு கைப்பிடி கோமூத்திரத்துல வேக வச்சு ஒரு நாளைக்கு ஒரு முறை இதான் ஆகாரம், 14 வருஷம் இதான் ஆகாரம். நினைச்சு பார்க்க முடியுமா, இதை பத்தி யாரோ வந்து பகவான்கிட்ட சொல்லிவிட்டாளாம், அவனும் வல்கலம் தெரிச்சிருக்காள், வல்கலங்கிறது மரபுரி தெரிச்சிருக்காள், ஜட தெரிச்சிருக்காள், பூமியில படிச்சுட்டு இருக்காள், கடுமையான விரதத்தை அனுஷ்டானம் பண்றான் பரதன்னு கேள்விப்பட்ட உடனே மகா கருணாமூர்த்தியா இருக்கக்கூடிய சுவாமி ராமன் துணிச்சு போயிட்டாளாம், ஆஹா என் குழந்தை பரதனுக்கு இப்படி ஒரு கஷ்டமா, நான் காட்டில் இருக்கிறதுனால இவ்வளவு சிரமத்தை அனுபவிக்கிறானாம், துணிச்சு போயிட்டாளாம் சுவாமி. கோமுத்ரயம் சுத்வா பரதம் வல்கலாம்பரம் மகாகாருணிகோ தப்யதி பரதம் ஸ்தண்டிலேஷயம். ஸ்தண்டிலேஷயம் தான் பூமியில படுத்துட்டு இருக்கான்னு அர்த்தம், அந்த பரதனை பார்க்கணும் மனசு துடிக்கிறது. தம் சுமே பிராதரம் திருஷ்டும் பரதம் துவரதே மனஹா. விபீஷண சுவாமி சொன்ன உங்க பாவம் புரியறது, பரதன் சத்தியம் பண்ணிட்டு போயிருக்கா, 14 வருஷம் முடிஞ்சு 5வது வருஷம் முதல் நாள் சூரியோதயத்துல உங்க முகத்துல பார்க்கலேனா நான் அக்னி பிரவேசம் பண்ணிடுவேன்னு சொல்லி போயிருக்கா சித்திரகூடத்துல. இனிமே நீங்க நடந்து காமெடியா போனேன்னா 5வது வருஷம் முதல் நாள் சூரியோதயத்துக்குள்ள பரதன் இருக்கக்கூடிய நந்தி கிராமத்துக்கு போய் சேர்றது ரொம்ப சிரமம். அதனால புஷ்ப விமானம் இருக்கு, ஒரே க்ஷணத்துல நினைச்ச இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விமானம் இருக்கு, இந்த விமானத்துல நீங்க ஏறிட்டு போகணும், எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும் உங்களோட கூட வர்றதுக்கு. நாங்க கொஞ்ச நாள் தான் இருப்போம் அயோத்தியில, 2 காரியங்கள் இருக்கு எங்களுக்கு பாக்கி, நீங்க பட்டாபிஷேகம் பண்றத நாங்க கண்குளூர பார்க்கணும், உங்களை உலகத்துக்கு ஈட்டெடுத்து கொடுத்தாலும் இந்த புண்ணியவதி அந்த கோசாத்தியா தேவிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணோம் பண்ணிவிட்டு திரும்பி வந்துடுவோம் அப்படின்னு ஆனா வானராலும் சேர்ந்து பிரார்த்திச்சாள். எல்லாரும் ஏறிங்க விட்டா புஷ்ப விமானம் எத்தனை பேர் வந்தாலும் ஏத்திக்கிறது, புஷ்பகத்தை ஏறி சீத்தை பக்கத்துல சுவாமி பக்கத்துல இருக்காள், லஜ்ஜப்பட்டு இருக்கக்கூடிய சீத்தையை கூப்பிட்டு லங்கா வீக்ஷஸ்வ வைதேஹி நிர்மிதாம் விஸ்வகர்மனா, லங்கையை பாரு விஸ்வகர்மா நிர்மாணம் பண்ண லங்கை, அதாவது யுத்தத்துல எல்லாம் ஒரே பஸ்மமா போயிருக்கு லங்கை, விபீஷன் ஆட்சி புரியக்கூடிய லங்கை மறுபடியும் சீரம் சிறப்புமா மறுபடியும் தழைத்து ஓங்கணும்னா மகாலட்சுமியுடைய கடாட்சம் படணும், அந்த மகாலட்சுமி தான் சீதையா வந்திருக்கா, இந்த லங்கையை பாரம்மான்னு சொல்லிவிட்டு கடாட்சிக்கும்படியா செஞ்சுட்டு அங்கேருந்து புஷ்பகத்துல திரும்பி நந்தி கிராமத்தை நோக்கி வரக்கூடிய சமயத்து ஒவ்வொரு இடத்துலையும் யுத்தம் என்ன நடந்தது என்னென்ன காரியங்கள் நடந்ததுங்கிறத ராமாயணா இன் ரிவர்ஸ் சுவாமி ராமன் ஒருத்தர் தான் அப்படி சொல்ல முடியும். சீதை இங்க பாரு, இங்கதான் ராவணனை வதம் பண்ண இடம், இங்கதான் மந்தோதரி விலாபம் பண்ணாள், இங்கதான் விபீஷனுக்கு பட்டாபிஷேகம் இருந்தது, இங்கதான் ஆதித்தியத்தை உபதேசம் பண்ணார் அகஸ்தியர், இங்கதான் நிக்கும்பதேல போறதுக்கு முன்னாடி இந்திரஜித்த லக்ஷ்மன் வதம் பண்ணார், இங்கதான் லக்ஷ்மன் அதிகாயங்கிற ராவனுடைய பிள்ளைய வதம் பண்ணார், இங்கதான் தேவாந்தகனை வதம் பண்ணான் கவாக்ஷர், இங்கதான் நராந்தகனை வதம் பண்ணார் அங்கதம், இங்கதான் கும்பகர்ண வதம் பண்ணப்பட்டது, இங்கதான் ராவணன் முதல் நாள் யுத்தத்துல இன்று போய் நாளேவான் இங்கதான் இங்கிருந்து அனுப்பினேன், இங்கதான் பிரகஸ்தனை வதம் பண்ணித்து, இங்கதான் அகம்பனனை வதம் பண்ணித்து, இங்கதான் வஜ்ரதம்ஷ்ட வதம், இங்கதான் தூம்ராட்ச வதம், இங்கதான் நாகபாஷத்திலேருந்து விமோச்சனம் ஏற்பட்டது, இங்கதான் அங்கதன் தூதனுச்சது, சுவேதாரோட முன்னிட்டு சுக்ரீவன் ராவனோட ஒரு 10 நிமிஷம் அப்படி இங்க எல்லாரையும் கலங்கும்படியா செஞ்சுட்டு ராவனோட மல்யுத்தம் பண்ணிட்டு வந்த இடம், இங்கதான்
சேதுகேதுகு அயம் நலகா நலன் இருந்து முன்னாடி இருந்து சேது நிர்மாணம் பண்ணி கொடுத்த சேது துரியிருந்து பாரு. இங்கதான் சமுத்திரத்துடைய வடக்கு கரையில் விபீஷனுக்கு அடைக்கலம் கொடுத்தது. இங்கதான் உன்னை விட்டு பிரிஞ்சு ரொம்ப புலம்பிக் கொண்டிருந்த எனக்கு உன்னை பத்தி செய்தி சொன்ன ஆஞ்சநேயர் பாரி ஆலிங்கனம் பண்ணின்ற இடம். இங்கதான் கிஷ்கிந்த திரிகிறது பாரு. இந்த கிஷ்கிந்தையில் தான் பாரியை வதம் பண்ணி சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் ஏற்பாடு பண்ண முடியாத அனுகிரகம் ஏற்பட்டது. இது கேட்ட உடனே அந்த கிஷ்கிந்தையில் இருக்கக்கூடிய வானர பக்திகள் எல்லாரையும் அழைச்சின்னு வந்தா தேவையேன்னு ஆசைப்பட்டாள் சீதை. ஒரே ஒரு ஸ்திரீ சுத்தீவர் ஒரே முரட்டு வாகனம் ராட்சசாலமா இருக்கா, பேச்சு துணைக்கு கூட வேற ஒரு ஸ்திரீ இல்லையேன்னு சொன்னதுனால சுக்ரீவனை கூப்பிட்டு ருமே தாரே இன்னும் பாக்கி இருக்கக்கூடிய வானர ஸ்திரீகள் எல்லாரையும் அழைச்சின்னு வரும்படியா பகவான் உத்தரவு பண்ண அவளும் ராம பட்டாபிஷேகம் பார்க்க போறோங்கிற உற்சாகத்துல கிளம்பி வந்து விட்டாள். புஷ்பகத்துல ஏறிண்டு வரக்கூடிய சமயத்துல இங்க பாரு சீதை, இங்கதான் சுக்ரீவனோட சக்கியம் பண்ணின்ற இடம். இங்கதான் இந்த வருஷா காலத்துல உன்னை விட்டு பிரிஞ்சு மலையுடைய குகையில இருந்து உன்னை நினைச்சு நினைச்சு புலம்பி அழுத இடம். இங்கதான் ஆஞ்சநேயனை தடுத்து ஆட்கொண்ட இடம். இங்கதான் சபரி மோட்சத்துக்கு சாட்சியா இருந்த இடம். இங்கதான் கபந்தனுக்கு திவ்யகதியை கொடுத்தது. இங்கதான் ஜட்டாயஸுக்கு ஆகிதாகி சம்ஸ்காரம் பண்ணி புண்ணியலோகங்கள் அனுகிரகம் பண்ணி கொடுத்தது. இங்கதான் உன்னை விட்டு பிரிஞ்சு மரமே கண்டிகா மட்டையே கண்டிகா குயிலே கண்டிகா மயிலே கண்டிகான்னு ரொம்ப புலம்பி திண்டாடின இடம். இங்கதான் பஞ்சபதி லக்ஷ்மண அமைச்ச பர்ணசாலை அப்படியே இருக்குதாரு. இங்கதான் கரதூஷணாதிகளை எல்லாம் நிகரம் பண்றதுக்கு பின்னாடி சூர்பனுக்கு வந்த இடம். இங்கதான் மாயா மாரீச்சன் ரூபத்துல மிருக ரூபத்துல வந்த மாரீச்சன் அவன் பின்னாடி துளச்சின்னு போன இடம். இங்கதான் கரணியும் தூஷணனையும் திரிசரஸையும் வதம் பண்ண இடம். இங்கதான் சூர்பனுக்கு வந்து அங்க விரூபம் ஏற்பட்ட இடம். இங்கதான் அகஸ்தருடைய ஆசிரமம், இங்கதான் அகஸ்தருடைய பிராதாவுடைய ஆசிரமம், சுஷேனருடைய ஆசிரமம், சுதீஷ்ணருடைய ஆசிரமம், இங்கதான் சரபங்கருடைய ஆசிரமம். இங்கதான் சரபங்கருடைய ஆசிரமத்துல வர்றதுக்கு முன்னாடி இங்க விலாதன வதம் பண்ண இடம். இதோ பாரு சித்திரகூடம் தெரியுது. சித்திரகூடத்து பக்கத்துல அத்தினி அனுசுயனுடைய ஆசிரமம். சித்திரகூடத்துலதான் பரதன் காலில் வந்து விழுறான்னு நினைச்சிருந்து ஒரு பாறாங்கல் மேல கூப்பிடுகையோட வந்தாஞ்சல் பண்ணா வந்து விழுந்துட்டான். இங்கதான் உன்னோட சேர்ந்து அங்க சௌக்கியமா சித்திரகூடத்துல வாசம் பண்ண இடம். இதோ சிங்கிவேரபுரம் வரப்போறது அதுக்கு முன்னாடி பரத்வாஜியுடைய ஆசிரமம் வந்துருச்சு. பரத்வாஜியுடைய ஆசிரமத்துல பஞ்சமி என்று நேர பரத்வாஜர் நியமத்தோடு போய் நமஸ்காரம் பண்ணாலாம் சுவாமி. பூர்ணே சதுர்தசே வருஷே பஞ்சம்யாம் பரத பரத்வாஜாசிரமம் பிராப்யே வவந்தே நியதோ முனிம். பரத்வாஜர் நமஸ்காரம் பண்ண உடனே பரத்வாஜர் பரம சந்தோஷப்பட்டார். திரிகால ஞானி ரெண்டு முறை பகவான் தரிசனம் கொடுத்துருக்கார். முதல்ல போறபோது ஒரு முறை பரத்வாஜ ஆசிரமத்துல, அப்புறம் திரும்பி வரும்போது மறுபடியும் பரத்வாஜியோட ஆசிரமத்துல. வேற எந்த ரிஷிக்கும் இப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் கிடைக்கலையே. பரத்வாஜியோட ஆசிரமத்துல தான் ஹால்ட் பண்ணியிருக்க. இன்னைக்கு ஒரு நாள் தங்கி விட்டு நாளைக்கு போகலாம் அப்படின்னு விட்டார் சுவாமிகிட்ட. பரத்வாஜியுடைய வாக்கு மகான்களுடைய வாக்கு உல்லங்கனம் பண்றதுக்கு இல்லை. ஆனா பரதங்க காத்துட்டு இருப்பனே. அதனால ஆஞ்சநேயனை முன்னாடி தூது அனுப்பினான். இங்கேருந்து சிங்கிபேரபுரத்துக்கு போ, அங்கே சகா குகன் இருக்கா, நந்திகிராமத்துக்கு போக வேண்டிய வழியை உனக்கு அவன் காட்டுவான். நீ அங்க போய் பரதன் எப்படி இருக்கான்னு பாரு. பகவானுடைய ஒரு இங்கிலத்தை பாருங்கோ, 14 வருஷம் பாதுகா ராஜ்யம் தான் நடக்கிறது. பரதனுடைய பெருமை பகவானுக்கு பூர்ணமா தெரியும். இருந்தாலும் இப்படி சொல்லலாமான்னு ஒரு சந்தேகம் வரும். ராமாயணத்து மூலத்தை பார்த்து பாருங்க தெரியும். ஆஞ்சநேயன் சொல்லி அனுப்புறேன், பரதனுக்கு ஒரு கால் ராஜ்யத்துல ஏதாவது கொஞ்சமாவது ஆசை வந்திருந்தா அந்த ராஜ்யத்தை அவனே பரிபாலனை பண்ணட்டும். நீ ஓசப்படாம திரும்பி வந்துடும் ஆஞ்சநேயன்ட்டே சொல்லி இருப்பேன். இது மாதிரி சொல்லலாமா சுவாமி, பரதன் மேல சந்தேகப்பட்டதா ஆயிடுமேனா? சுவாமிக்கு சந்தேகம் இல்லை. அந்த பரதனுடைய பெருமை உலகத்துக்கு தெரியணுங்கிறதுக்காக இப்படி அனுப்பிச்சிருக்காள். பரதனை அனுப்பிச்சாள். நேர பரதனை பார்க்கறதுக்காக ஆஞ்சநேயன் அனுப்பிச்சாள். ஆஞ்சநேய சுவாமி அங்கேருந்து சிங்கிபேரபுரத்திலேருந்து குகனை சந்திச்சு அவர் மூலமா பரதன் இருக்கக்கூடிய இடத்தை தெரிஞ்சுட்டு நேராக பரதன் இருக்கக்கூடிய ஆசிரமத்துக்கு வந்தாராம். பரதன் எப்படி இருந்தாள்னா பிரம்மர்ஷிக்கு சமமா இருக்க. 14 வருஷமா பாதுக்கு ஆராதனை பண்ணி ஆஞ்சநேய சுவாமி வந்துட்டாள். தெரிஞ்ச உடனே பிரபு வந்துட்டாள். இன்னைக்கு பரத்வாஜியோட ஆசிரமத்தில் இருக்காள். நாளைக்கு உங்களுக்கு தரிசனம் கொடுத்துருவார் சுவாமி. நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்து இருக்கக்கூடிய பட்டாபிஷேகம் நடக்க போறதுன்னு அப்படி ஆறுதல் சொன்ன உடனே ஷாணி சுமகத்வனம் சுணோம்யகம் பிரீத்திகரம்
எத்தனை வருஷம் ஆச்சு எங்க அண்ணா காட்டுக்கு போய் அந்த பிரபு திரும்பி வரமாட்டாரா, பிரபுவை பத்தி ஏதாவது தகவல் வராதா அப்படின்னு கேட்டுட்டே இருக்கேன். காத்திருந்திருக்கேனே, காத்திருந்திருக்கக்கூடிய எனக்கு அமிர்தமாட்டமா நீங்க வந்து செய்தி சொல்றே, நீங்க யாரு, தேவர்களா, மனுஷ வர்க்கத்தை சேர்ந்தவாளா, ஒரு மாறு ரூபத்துல ஒரு வினீதனை போல ரூபத்துல போயிருக்காள், ஆஞ்சநேய சுவாமி இப்படி போயிருக்காள், நீங்க யாரு, உங்களுக்கு நான் என்ன செய்யணும், கிராமங்களை கொடுத்தலாமா, நல்ல கன்னிகையா பார்த்து விவாகம் பண்ணி வைக்கலாமா, கனகாபிஷேகம் பண்ணலாமா, தெரியுதே கல்யாணி பதகாச்சேயம். இது சுந்தரகாண்டத்துல இந்த ஸ்லோகம் வருது, யுத்தகாண்டத்துல கடைசியிலையும் வருது. கல்யாணி பதகாச்சேயம் லௌகிகி பிரதிபாதிமா ஏதி ஜீவந்தமானந்த நரம்பர் சசதாதபிஹி. உயிரோடு இருக்கிற மட்டும் ஒரு மனுஷனுக்கு என்னைக்காவது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பரம மங்களம் ஏற்படும்னு சொல்லுவாளே, அது சத்தியமா பதிச்சு பெடுத்து நான் உயிரை இழந்திருந்தேன்னா இந்த மாதிரி ஒரு செய்தியை உங்க வாக்கால் கேட்டிருக்க முடியுமா? ஒரே கோலாகலம். இங்க பரதம் சித்திரகூடத்துல பகவான பார்த்துட்டு போனதுக்கு அப்புறமா பகவான் அங்கேயிருந்து கிளம்பி அத்திரேசிய தரிசனம் பண்ணது, தண்டகாரணத்துல பிரவேசம் பண்ணது, விராதன வதம் பண்ணது, சரபங்கருக்கு அனுகிரகம் பண்ணி சரபங்கர் பிரம்மலோகம் போய் சேர்ந்தது, சுதீஷ்ணர் தரிசனம் பண்ணது, ரிஷிகளுக்கு அபயப்பிரதானம் பண்ணது, அகஸ்தியோட பிராதாவ தரிசனம் பண்ணது, அகஸ்தியர் தரிசனம் பண்ணி அவர் கொடுத்த பிரம்மாஸ்திரம் அஸ்திரங்களை கழிச்சிருந்தது, பஞ்சவட்டியில லக்ஷ்மண அமைச்ச வர்ணசாலையோட சௌக்கியமா இருந்தது, அங்க சூர்பனக வந்து அங்க விரோபகரணத்தை அடைஞ்சது, கருதூஷணாதிகள் வந்து யுத்தத்துக்கு வந்து சுவாமி கையால் அவ்வளவு பேரும் வீரஸ்வர்க்கத்தை அடைஞ்சது, மேல மாயாவரக ரூபத்துல மாரீச்சன் வந்தது, ராமனையும் லக்ஷ்மணியையும் இழந்திருக்கிற சமயத்தில் சீதைய ராவணன் கடத்திட்டு போனது, சீதையை தேடிட்டு பலமிட்டு வரக்கூடிய பிரபு பலவாறு வருத்தப்பட்டு அழுது கடைசியில் ஜட்டாவிஸ் மூலமாக விஷயத்தை தெரிஞ்சிருந்து கபந்தனுக்கு சந்திரியை கொடுத்தது, சபரி மோட்சத்துக்கு சாட்சி மூத்தனா இருந்தது, ஆஞ்சநேயனை தடுத்து ஆட்கொண்டது, சுக்ரீவனை சக்கியம் செய்து கொண்டது, வாரிய வதம் பண்ணிட்டு சுக்ரீவ பட்டாபிஷேகத்துக்கு காரணமூத்தனா இருந்தது, சுக்ரீவனால் அனுப்பப்பட்ட வானவர்கள் நாம் இருக்கையும் தேடும்படியா கிளம்புற பொழுது தெற்கு திக்கில் கிளம்பின ஆஞ்சநேய பிரபதிகளில் ஜாம்புவானுடைய உற்சாகத்தை உற்சாகரமான வார்த்தையை வந்துட்டு ஆஞ்சநேய சுவாமி சம்பாதியுடைய வார்த்தையும் கேட்டு நூரியோதன விஸ்தீர்ணமான சமுத்திரத்தை தரணம் பண்ணது, லங்கையில போய் பல இடங்கள்ல தேடினது, கடைசியில் சிம்சிபா வட்சத்தின் கீழே அசோக மனத்தில் துக்கமே வடிவெடுத்தவளாக ராமத்தியான பாராயணியா இருக்கக்கூடிய சீத்தையை பார்த்து இவள் தான் சீத்தையா இருக்கணும்னு தகுந்த பல காரணங்களால் தீர்மானம் பண்ணக்கூடிய சமயத்தில் ராவணுடைய வார்த்தையை கேட்டு மனசு நொந்து போய் திருஜிதா சொப்னத்தால கூட மனசு தேர்த்தி கொள்ள முடியாதவளாக சரீரத்தை தியாகம் பண்ணும் நினைக்கிற போது ஆஞ்சநேய சுவாமி ராமன் சரித்திரத்தை கானம் பண்ணி புதுவாழ்வு கொடுத்து கீழே இறங்கி வந்து அங்குரியத்தை காட்ட அதை பெற்றுக்கொண்டு ராமன் அடைஞ்ச மாதிரி பரம சந்தோஷப்பட்ட சீதை காக்காசு வட்டாந்தம் முதலிய அடையாளங்களை எல்லாம் கொடுத்து சூடாமணியை கொடுத்து அனுகிரகம் பண்ண அதை பெற்றுக்கொண்டு அங்கேருந்து அசோகவனத்தை துவம்சம் பண்ணி பல வீரர்கள் 80,000 கிங்கரர்களையும் ஜம்புமாரியையும் அதே மாதிரி சப்த மந்திரபுத்திரர்களையும் 5 சேனாபதிகளையும் வதம் பண்ணி அக்ஷகுமாரனை வதம் பண்ணி இந்திரஜித்தை பிரம்மாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டவர் அப்போல பாவனை பண்ணிட்டு ராவணனுக்கு எடுத்து சத்புதி உபதேசம் பண்ணி வாழ்ல அக்னியை வச்ச ராவணுடைய ராஜ்யத்தை முழுக்க விபீஷண சுவாமியுடைய கிரகத்தையும் சீதையும் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய இடங்கள் சீதை இருக்கக்கூடிய அசோகவனத்தையும் விபீஷனுடைய கிரகத்தையும் விட்டுட்டு மீதி இடங்கள் எல்லாம் அக்னியை வச்சு லங்கையை தகனம் பண்ணிட்டு சமுத்திரத்துல வந்து வாழ்ல இருக்க அக்னியை சமனம் பண்ணிட்டு சீதையை மறுபடியும் தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வர மங்களாசாசனம் அங்கதனை தூதனுப்பி அந்த தௌத்தியம் பிரயோஜனம் இல்லாம போக தொடர்ந்து நடக்கக்கூடிய யுத்தத்தில் கோடிக்கணக்கான ராட்சசால விக்கிரகம் பண்ணி கடைசியில் அகஸ்தியன் மூலமா மகாமந்திரமா இருக்கக்கூடிய ஆதித்யத்தை உபதேசமா பெற்றுக்கொண்டு ராவணனை வதம் பண்ணி மந்தோதரனுடைய ஸ்தோத்திரத்துக்கு பாத்திரமாயி விபீஷணனுக்கு 2வது முறையா தெற்கு கரையில ஒரு பட்டாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணி அதற்கு மேல சீதை அக்னிசுத்தியா இருக்க சீதையை கிரகிச்சிருந்து புஷ்பகத்துல ஏறி வரக்கூடிய வழியில் கிஷ்கிந்தையிலேருந்து வானபத்திகள் எல்லாரையும் அழைச்சிட்டு பரத்வாஜ ஆசிரமம் வந்து நாளைக்கு வரதுக்காக காத்துட்டு இருக்காள் சுவாமின்னு நடந்த விஷயத்தை முழுக்க எடுத்து ஒரு சங்கம் எடுத்து பரதனுக்கு ஆஞ்சநேய சுவாமி நிவேதனம் பண்ண பரம சந்தோஷப்பட்டு ஆனந்த பாஷ்பம் பிரிக்கிறாளாம் பரதன். அசோக ஜெய்கி பிரீத்திமயி
ஆனந்த பாஷ்பம் அப்படியே அசோக ஜெயகின்னு சொன்னாலே போதும், பிரீத்தி ஜெயகி மறுபடியும் ஒரு வார்த்தையை போட்ட, சோகத்தால் வந்த கண்ணீர் இல்லைன்னு காட்டுறதுக்காக அசோக ஜெயகி, ஆனந்தத்தால் வந்த கண்ணீர்ங்கிறதுக்காக அசோக ஜெயகி பிரீத்திமயேகி ஆனந்த பாஷ்பம் பெருக்கி அப்படியே அயோத்தி முழுக்க நந்தி கிராமம் முழுக்க ஒரே உற்சாக கோலத்தை பட்டாபிஷேகத்துக்கு சித்தமா இருக்கு. ராமன் வரப்போறார் வரப்போறார் எப்ப பார்க்க போறோம் சுவாமின்னு சந்திரத்தையும் பன்னீரையும் வாரி எரிச்சு பூமி எல்லாம் ஜலத்தை குட்டி பாதைகள்லாம் ஒரேடியா ஒரேடியா குளிந்து போகும்படியா செஞ்சு நந்தி கிராமத்துல பகவான் ஆகமனத்துக்காக அயோத்தியாவாசிகள்லாம் நந்தி கிராமம் வந்து சேர அங்க பரதனுடைய ஆசிரமத்தை காத்து நிற்கிறார் பகவானுடைய ஆகமனத்துக்காக. அங்க பரத்வாஜர் திரிகால ஞானி அவர் சொன்னார், இந்த வானராளுக்கெல்லாம் ஒரு வரம் கேட்க போறாள் சுவாமி, உனக்கு ஏதாவது வரம் கொடுக்குறேன் என்ன பண்ணுவோம் கேளுனா சுவாமிகிட்ட தனக்காக வரம் கேட்கிற. அங்கே ஏற்கனவே யுத்தம் முடிஞ்ச உடனே விபீஷண சுவாமியை கூப்பிட்டு யாராச்ச என்ன கேட்கணும்னு தெரியணும். விபீஷணன் ராஜா ராஜ்யத்துடைய சொத்து முழுக்க வந்திருக்கு, வானாளுக்கெல்லாம் நிறைய ரத்னங்களையும் சுவர்ணத்தையும் கொடுத்து அவளுக்கு அன்பளிப்பா கொடுன்னு சொன்ன. இங்க வரத்வாஜர் வரம் கொடுக்குறேன்னு சொல்ற போது பலவந்தி மரங்கள் அதுதான் அகாதே பரிரோட்சாக, இது பழிக்க வேண்டிய காலமா இருந்தாலும் காலமா இல்லாம போனாலும் ரிதுவா இருந்தாலும் ரிதுவா இல்லாம போனாலும் சரி உங்க அனுகிரகத்தால இங்கேந்து அயோத்திக்கு நந்தி கிராமத்துக்கு அயோத்திக்கு போகக்கூடிய வழி எல்லாம் மரங்கள் எல்லாம் அப்படியே பழுத்து குலுங்கணும். இவா இஷ்டத்துக்கு நிறைய பழங்களை சாப்பிட்டுட்டு நிறைஞ்ச பயத்தோட அயோத்தியில் நுழைய முடியா நீங்க அனுகிரகம் பண்ணுங்க ததாஸ்து அப்படின்னு பரத்வாஜர். அவர் யோக சக்தியோனும் அவர் நினைச்சா அதெல்லாம் உடனே பதிச்சு போயிடும். அதாவது ரொம்பவே ஒரு வார்த்தை யூஸ் பண்றா கலோக்கியலா, ஒருத்தன் சாப்பாட்டுல ரொம்ப குடியா இருந்துட்டா சாப்பாட்டு ராமன் சொல்றா. சாப்பாட்டு ராமன் வால்மீகி நான் பார்த்து மட்டும் ராமர் உட்கார்ந்து பிடிச்சா இலையில போட்டு விருந்து போட்டு சாப்பிட்டாருன்னு எங்கேயுமே இருக்கிறதா தெரியல. பட்டாபிஷேகத்துக்கு சாப்பிட்டுக்கலாம் இருக்கலாம் தெரியல, பதினாறு வருஷம் வனவாசம் ஆயிடுச்சு சாப்பிட்டுக்கலாம். சின்ன குழந்தையா இருக்கும் கௌசல்யா தேவி ஊட்டி விட்டுருக்கலாம், ஆனா அதை ஒண்ணு ஸ்ட்ரெஸ் பண்ணி வால்மீகி சொன்னதாக தெரியல. ஆனா சாப்பாட்டுராமன் ஒரு வார்த்தை எப்படி வந்து விட்டுனாக்க, தான் சாப்பிட்டதுனால சாப்பாட்டுராமன் இல்லை இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதுக்கு அலைடா இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், அபிஷேக பிரியோ அபிஷேக பிரியா சம்பு ஜலதாரா பிரிய சம்புகு அபிஷேக பிரியோ விஷ்ணு அப்படி இருக்கு. அபிஷேக பிரியோ விஷ்ணுகும் ஜலதாரா பிரிய சிவகா நமஸ்கார பிரியோ பானுகு பிராமணோ போஜன பிரியகான்னு ஒரு சுபாஷிதம் ஒன்று இருக்கு. நிறைய அபிஷேகம் இடத்துல பரமேஸ்வரனுக்கு ரொம்ப திருப்தி, அலங்காரத்துல நாராயணுக்கு திருப்தி, நமஸ்காரத்துல சூரியனுக்கு திருப்தி, பிராமணனுக்கு போஜனத்தை திருப்தினாக்க பிராமணனுக்கு சாஸ்திரம் சொல்லிருக்கக்கூடிய தர்மங்களை பார்த்தா பாதி நாள் ஏதாவது ஒரு விரதம் இல்லைன்னா ஒரு விரதமா இருக்கும். அதுலயும் விரதம் இல்லாத நாள்ல கூட சில கரிகாகள்லாம் பிராமணன் ஆயுஷ்காலம் முழுக்க வர்ஜனம் பண்ண வேண்டியதா இருக்கு. இப்படியெல்லாம் பல பல சைட்ஸ்ல இருந்து நெருக்கி இருக்கு பிராமணன். இவன் நினைச்ச உடனே சாப்பிட முடியாது, காத்தாலும் 4 மணிக்கு இருந்தா சாஸ்திரம் அனுஷ்டானத்தை பண்ணார்னா 12 மணிக்கு முன்னாடி சாப்பிட முடியாது, அப்படிங்கிறதுலாம் இருக்கு. அப்படி இருக்கிற போது பிராமணோ போஜன பிரியகாங்கிற ஒரு வார்த்தை எப்படி வந்திருக்க முடியும் அப்படின்னா அப்படி அர்த்தம் இல்லை. பிராமணா இருக்கக்கூடியவன் தனியா சாப்பிட மாட்டான், எவ்வளவு ஏழையா இருந்தாலும் ஒரு 4 தலைமுறை 3 தலைமுறை முன்னாடி அப்படிதான் இருந்தது. கிராமங்கள்ல மத்தியானம் முடிஞ்சு பிரமேக்கியம் முடிஞ்சு வாசல்ல போய் அதிதிகள் யாராவது இருந்தா போஜனத்துக்கு வரலாம்னு கூப்பிடுவார், அந்த அதிதிகளுக்கு போஜனம் பண்ணி வச்சுட்டு அப்புறம்தான் சாப்பிடுறது. 4 பேர் சாப்பிடுறது ரசஞ்சாரமா இருந்தாலும் அந்த ரசபந்தத்தை 4 பேருக்கு போட்டுட்டு தான் சாப்பிடணும்னு நினைச்ச ஒரு மரபு பிராமண குடும்பங்கள்ல எல்லா குடும்பங்கள்லயும் இருந்திருக்கு. அதனால போஜனப்பிரியனா 4 பேருக்கு போஜனம் பண்ணி வைக்கிறதுல பிரியமுடையவன் பிராமணன் அர்த்தம். சுவாமி சாப்பாட்டு ராமன் சொன்னா சாப்பாடு போடுறதுல ரொம்ப நிபுணன் அந்த ரொம்ப ருச்சி கொண்டவன் அர்த்தம், தான் சாப்பிடத்துல திருப்தி கொண்டவன் அர்த்தம் இல்லை. இங்க வாழ்ந்தாளுக்கெல்லாம் போகக்கூடிய வழியில நிறைய பழங்களா அப்படி பழுத்து தொங்கணும் மரங்கள் அப்படின்னு கேட்டாரோனோ அதனால்தான் சாப்பாட்டு ராமன்னு பேர் வந்திருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கும்படியா இருக்கு. பரத்வாஜர் அனுகிரகம் பண்ணி கொடுத்த மறுநாள் அன்னைக்கு சஷ்டி அன்னைக்கு கிளம்பி பஞ்சமி என்று பரத்வாஜாசிரமம் வந்து சேர்ந்தார். மறுநாள் அன்னைக்கு அங்கேருந்து கிளம்பி நந்தி கிராமத்தை நோக்கி சுவாமி வர அங்க அவ்வளவு பேரும் காத்துருக்க பரதனுடைய முன்னிலையில நந்தி கிராமத்துல வந்த உடனே மேரு பர்வதத்துக்கு பின்னாடி உதிக்கக்கூடிய சூரியனை போல புஷ்பகத்துல இருக்கக்கூடிய அண்ணாவையும் மன்னியும் போய் நமஸ்காரம் பண்ணாலாம் பிரணாமம் அகரோது. அங்க அப்பாவுக்கு நமஸ்காரம் பண்ணாள் சுவாமின்னு சொன்னாள், பிரணாமம் அகரோத் பிதுகு. இங்க
விமான சிகரஸ்தஸ்ய பிரமாணம் அகரோத் பிதுஹு. அங்க இங்க மெருஸ்தமிவ பாஸ்கரம், மேரு பர்வதத்துக்கு பின்னாடி உதிக்கக்கூடிய சூரியனை போல இருக்கக்கூடிய ராமனுக்கும் சீதைக்கும் நமஸ்காரம் பண்ணாலாம் பரதம். இத காளிதாசன் சொன்ன, இந்த சீதையுடைய சரணத்துல போய் பரதனுடைய ஜட்டாபாரம் இடிச்சுதான். சீதையுடைய சரணம் எப்ப ஏற்பட்ட சரணம்னா, லங்கேஸ்வரனான ராவணன் தன்னுடைய அவ்வளவு ஐஸ்வர்யத்தையும் மூலகத்துல இருக்கக்கூடிய சௌக்கியங்கள் எல்லாத்தையும் சரணத்துல வந்து கொட்டி அது வாண்டான்னு உதறி இருந்த சரணம் பதிவிரதா தர்மத்துடைய சிகரத்துல இருக்கக்கூடிய சீதையுடைய சரணத்துல நமஸ்காரம் பண்ணதுனால பரதனுக்கு பெருமை கொடுத்தா. இந்த பரதன் எப்ப ஏற்பட்டவன்னா, அண்ணாவுக்கு வந்த அந்த பெரிய நிலையை தான் அனுபவிக்கணும்னு 16 வருஷம் வனவாசத்தை போல மரபு திருத்து ஜடை பூண்டு பூமியில படுக்க ஆகாரத்துல ரொம்ப சொல்பமான ஆகாரம் காயக்லேஷ நியமங்கள் இப்படி எல்லாம் அனுஷ்டானம் பண்ணதுனால பிராதிரு பக்தியால் ரொம்ப வசந்தவன், தபஸால் ரொம்ப வசந்தவன் பரதன். இப்ப ஏற்பட்ட மகா தபஸ்வியான பரதன் வந்து நமஸ்காரம் பண்ணதுனால சீதைக்கு பெருமையா, இல்ல சீதையை போல மகாபதிபதியுடைய சரணத்தை நமஸ்காரம் பண்ணதுனால பரதனுக்கு பெருமையா, எனக்கு சொல்ல தெரியலேன்னு காளிதாசன். ரெண்டு பேருக்கும் பெருமை கூடி போயிடுச்சுட்டார். லங்கேஸ்வர பிரணதி பங்க திருடவிரதம் யது மாஹன்யம் யுகம் சரணயோகோ ஜனக ஆத்மஜாயாஹ. லங்கேஸ்வர பிரணதி பங்க திருடவிரதம் தத்து மாஹன்யம் யுகம் சரணயோகோ ஜனக ஆத்மஜாயாஹ ஜேஷ்டானுவர்த்தி ஜடிலஞ்ச சிரோஸ்ய சாதோஹோ அந்யோன்ய பாவனமபூதி உபயம் சமேத்யா. வரணும் வரணும்னு அயோத்தியாவாசிகள் எல்லாரும் காத்துருக்காள். அப்படியே ஸ்வாகதம் தே மகாபாஹோ, எல்லாரும் கூப்பிடுகையோட பகவான வரவேற்கிறாளாம். மோதகங்கள்லாம் பண்ணி வச்சு நரா மோதகஹஸ்தாஸ்ச எல்லாரும் பலவிதமான பக்ஷங்கள்லாம் பண்ணி வச்சுன்னு வரவேற்கிறாள். நாங்க எல்லாரும் சந்தோஷப்படுறோம். இதுல ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய நபர் ஒரே ஒரு நபர் இருக்க, ஸ்வாகதம் ஜெய மகாபாஹோ கௌஹூசல்யானந்த வர்தனா. 16 வருஷமா நீ என்னைக்கு திரும்பி வனவாசத்துல இருந்து வருவே, உன்னை பட்டாபிஷேக கோலத்துல என்னைக்கு பார்க்கலாம்னு காத்துட்டு இருக்காளே உங்க அம்மா. கௌசல்யா தேவியுடைய ஆனந்தத்துக்கு ஈடா வேற ஒருத்தருடைய ஆனந்தத்தை சொல்லவே முடியாது. இப்படி எல்லாம் வரவேற்றாள். உடனே பாதுக, அது மட்டும் சிம்மாசனத்துல இருந்து சுவாமி வந்துட்டார் தெரிஞ்ச உடனே பாதுகை பகவானுடைய சரணத்துல போய் சேர்த்தாராம் பரதன். இந்த கோஷத்தை கோஷம்ன்றது ட்ரெஷரி, உங்க பிரசாதத்தால சர்வம் தசகுணம் கிருதம், நீங்க போய் பார்க்கணும், உங்க கிருப்பையால 10 பங்கா இருக்கு, 1000% குரோத் இன் ரியல் டேர்ம்ஸ் 16 வருஷத்துல. அப்புறம் சிஏஜிஆர் கால்குலேட் பண்ணி பார்த்தோம், அவாவா அது 80% மேல இருக்கும் வருஷத்துக்கு ஆனுவல் குரோத் ரேட். இது யாருமே எந்த எக்கானமியும் நினைச்சே பார்க்க முடியாது. அயோத்தியில 16 வருஷம் சுவாமி வனவாசத்துல இருக்கிறோம், ராமராஜ்யத்துல கூட அந்த குரோத் ரேட் இருந்தா தெரியாது, பாதுகா ராஜ்யத்துல இருந்திருக்கு. அப்படி ஒரு பெரிய பாக்கியம். அங்க பாதுகா ராஜ்யத்துடைய பெருமையை பரதனுடைய பெருமையை கம்பன் ரொம்ப அழகா சொன்னார். பரதன் என்ன பண்ணிருக்கான், அங்கேருந்து ஆஞ்சநேயர் வரும்பொழுது அக்னியை தயார் பண்ணி வச்சிருந்து காத்துட்டு இருக்கான். ஏன்னா 16 வருஷம் காத்து நிற்பேன், 15வது வருஷம் முதல் நாள் சூரியோதயத்துல உங்க தலைய பார்க்கறேன்னா அக்னியில பிரவேசம் பண்ணுவேன்னு சொல்லிவிட்டுதானே போயிருக்கான் சித்திரகூடத்துல இருந்து. 16 வருஷம் காத்து இருந்து 15வது வருஷம் முதல் நாள் சூரியோதயத்துல ராமனை பார்க்கலேன்னு தெரிஞ்சு அப்புறமா அக்னியை மூட்டினா அக்னியை வளர்க்கறதுக்கு எத்தனை நாளையா இருந்தோ அந்த டைம் சொன்ன வாக்க தாண்டி நாம் உயிரோட இருந்த ஒரு தோஷம் வந்துருந்து அக்னியை தயார் பண்ணி வச்சுட்டு இருக்காள் கௌசல்யா தேவி. தடுத்துட்டு இருக்காள் பரதனை. காட்டுக்கு போன பரதன், காட்டுக்கு போன ராமன் எங்கேயாவது கையில பஞ்சாங்க வச்சுட்டு இருக்கானா, ஒரு நாள் மின்ன பின்ன ஆகலாம், நீ உயிரிழந்துட்டேன்னா உலகத்துல இருக்கக்கூடிய ஜீவர்கள்லாம் தவிச்சு போயிடுவாளே, கோடி ராமர்களை நினைச்சா கூட உனக்கு ஈடாக முடியாது, எண்ணில் கோடி ராமர்கள் எண்ணினும் அண்ணல் நின் அருளுக்கு அருக அவரோகோ புண்ணியம் என்னும் நின் உயிர் போயினால் மண்ணும் வானும் உயிர்களும் வாழுமோகோ. அந்த அயோத்தியா காண்டத்தை சொல்றபோது 1000 ராமர் நின்கள் ஆவரோ தெரியும்மா அப்படின்னா, இங்க எண்ணில் கோடி ராமர்கள் எண்ணினும் அண்ணல் நின் அருளுக்கு அருகாவரும்,
ஆயிரம் ராமர்களுக்கு சமமாக இருக்கக்கூடிய வரதன் பதினாறு வருஷம் கழிச்சு கோடி ராமர்களை விட வசந்தவனாக போயிட்டானே, என்ன காரணம்னா இந்த பாதுகாராதனம் பண்ண பெருமைதான் காரணம். அப்படி அக்னியை பிரதட்சிணம் பண்ணி இருக்கக்கூடிய வரதனுக்கு மேல் ஆகாச மார்க்கமாக வரக்கூடிய ஆஞ்சநேயர் ஒரே க்ஷணத்துலேயே ஐயன் வந்தனன் ஆரியன் வந்தனன் மெய்யன் மெய்யன் என் உயிர் வீடினான் உயுமே அவன் என்று உரைத்து உட்புக கையினாக எரியை கரியாக்கினக என் பிரபு வந்துட்டாள் வந்துட்டாள் கர்ஜிச்சுட்டே வந்து புது உயிர் கொடுத்துருக்காள். அப்பேற்பட்ட வர்ணன் இங்க கோஷத்தை முதல்ல நீங்க பார்க்கணும். எல்லாம் சர்வம் தசகுணம் கிருத்தம் பத்து வந்து அதிகமாக பெருத்து பார்க்கணும் அப்படின்னா இது ஒவ்வொரு கெட்டமும் நமக்கு ஒரு பெரிய பாடம். பரதனுடைய அந்த ப்ரோபிட்டி ஆஃப் கான்டெக்ட் சொல்றத சுவாமியுடைய ப்ரோபிட்டி அடுத்தாலும் ரெண்டு ஸ்லோகம் தாண்டி வரப்போகுது. இந்த பகவானுக்கு இருந்த பித்ரு பக்தியை பாருங்கோ, அங்கேருந்து பரத்வாஜ ஆசிரமத்திலேருந்து வரபொழுது சீதையை கூப்பிட்டு எத்தனையோ யஜ்வாக்கள் எல்லாம் நிறைய யாகங்கள் பண்ணி அந்த யஜ்யத்துல யூபஸ்தம்பம்னு ஒண்ணு பிரதிஷ்டை பண்ணும். அந்த யூபங்கள்லாம் பெரிய மாலையாட்டமா இருக்காம சரயுவுக்கு. அடுத்த ஸ்லோகம் இயம் சாதிருஷ்யதே சீதா ராஜதானி பிதுர்மமா அயோத்தியாம் பிரதிவைதேஹி பிரணாமம் புனராகதா. எங்க அப்பாவுடைய ராஜதானி அயோத்தி தெரியுது பாரு, அந்த அயோத்திக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணி பத்திரமா வந்து சேர்ந்திருக்கோம். இப்படி சொல்லிதான் அழைச்சிட்டு வந்திருக்காள் சுவாமி. சுவாமி அயோத்தியா அயோத்தியை சொல்ற போது ராஜதானி பித்துர்மமாங்கிற தசரதர் புண்ணியலோகம் போய் சேர்ந்து பதினாறு வருஷம் ஆயிடுத்து, இருந்தாலும் தன் ராஜ்யம்ங்கிற எண்ணம் வரல ராஜதானி பித்துர்மமா. அப்படி பிதாவுடைய ஸ்மரணமாகவே இருக்கக்கூடிய சுவாமி பரதன் சொன்னானேன்னு உடனே ட்ரெஷரியை போய் இன்ஸ்பெக்டர்த்துக்காக போல. அவன் சொன்னான் இஸ் வேர்ட் இஸ் ஆஸ் குட் ஆஸ் தி ட்ரூத், ஆஸ் குட் ஆஸ் தி ட்ரூத் சொல்லக்கூடாது, இஸ் வேர்ட் இஸ் தி ட்ரூத். பரம சத்தியத்தை பேசக்கூடியவன், அவன் சொல்றது அவனுடைய தர்மம். அப்புறம் சுவாமி என்ன பண்ணா ப்ரோபிட்டி ஆஃப் கான்டாக்டை பற்றி சொன்னேன். 130வது சர்க்கத்தில் கடைசியில் வருது இது. வகவைஸ்ரவணம் தேவம் குபேரனுடைய சொத்து தான் இந்த புஷ்ப விமானம். புஷ்பகத்தை கூப்பிட்டு நீ இனிமேல் குபேரனை மாத்திரம் சுமந்துட்டு போனால் போதும்னு தேவலோகத்துக்கு திருப்பி அனுப்பிச்சுட்டேன். அடுத்த சர்க்கம் பட்டாபிஷேக சர்க்கம். பட்டாபிஷேக காலத்தில் இந்த புஷ்பகத்தை போல ஒரு விமானம் இருந்தால் எவ்வளோ சௌரியமாக இருந்திருக்கும். ஆனால் ஒரு நாள் கூட எக்ஸ்ட்ராவாக நிறுத்தி வைக்கணுங்கிற எண்ணம் கூட பகவானுக்கு வரல. பரதனுடைய உயிரை காப்பாற்றணும், நாம் 14 வருஷம் முடிஞ்சு 15வது வருஷம் சூரியோதயத்துக்குள்ளே வரணுங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த புஷ்பகத்தை விபீஷன் ஆஃபர் பண்ணி அந்த ஆஃபரை அக்செப்ட் பண்ணிட்டா. வேலை முடிஞ்சு படுத்து வரதனை சந்திச்சாச்சு, இனிமே இது ரீட்டர்ன் பண்ணிட்டா சரியில்லை. அதில் இன்னொரு சுவாரஸ்யம் ஒன்று இருக்கு. ராமபட்டாபிஷம் ஆயிடுச்சுன்னா ராமராஜ்யம் ஆரம்பிக்கும் போனோம். ராமராஜ்யத்தில் அந்நியாயமான ஒரு விஷயம் அதர்மமான ஒரு விஷயம் இருக்கப்படாது அயோத்தியில். இது வந்து குபேரன்ட்டேந்து பிடுங்கின்ற ராவணன் வந்த ஒரு விமானம் புஷ்பகம். இட்ஸ் ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி, நாட் லாஃபுலி அக்வயர்ட். ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டிக்கு அயோத்தியில் இடம் கிடையாது. அதனால தான் திரும்பி வக வைஸ்ரவணம் தேவம் குபேரனையும் நீ சுமந்தா போறும்னு திருப்பி அனுப்பிவிட்டாள். பரதன் பகவானுடைய ஆகமத்துக்காக காத்திருந்த பிரபு கைகையும் மனசு மாறி போய் 14 வருஷமா நொந்து நாம் வரம் கேட்டுட்டோமே, இப்படி சுவாமியை காட்டு அனுப்பிச்சுட்டோமேன்னு மனசு ரொம்ப நொந்து போயிருக்கார். இப்பதான் ராமன் திரும்பி ராஜ்யத்தை ஏற்றுக்க போறாருன்னு தெரிகிற போதுதான் கைகைக்கு அப்பதான் மனசு கொஞ்சம் சமாதானம் ஏற்படுத்துவான். இது ஒரு வார்த்தையில வால்மீகி நமக்கு எடுத்துக்காட்டுற சிரஸ்யஞ்சலி மாதாய கைகேயானந்தவர்தனா பபாஷே பரதோ ஜேஷ்டம் ராஹமம் சத்யபராக்கிரமம். ரெண்டுகையும் கூப்பி சிரஸ் மேல வச்சுட்டு சத்யபராக்கிரமனா இருக்கக்கூடிய பகவானை பார்த்து பரதன் முதல்ல என்ன சொன்னாள், பூஜித மாமிக மாதா தத்தம் ராஜ்யமிதம் மம தத்வதாமி புனஸ்துப்யம் யதாத்வம் அததா மமா. அம்மாவை நன்னா பூஜை பண்ணிவிட்டேன் ஒரு வார்த்தை தள்ளி நில்லுன்னு எங்க அம்மாவை சொல்லல. நீங்க கொடுத்த ராஜ்யத்தை மறுபடியும் நீங்க திரும்பி எடுத்துக்கணும். யதாத்வம் அததா மமா, இது ஒரு குதிரை ஜாதி குதிரை ஓட வேண்டிய வேகத்துல ஒரு கழுத ஓடுமா, ஒரு கருண் பறக்க வேண்டிய வேகத்துல ஒரு காக்கா பறக்க முடியுமா, கதிம் கரைவாஸ்வஸ்ய
ஹம்சஸ்யேவ ச வாயசஹ. ஒரு ஹம்சத்தை போல ஒரு காக்கா பறக்க முடியுமா? நான் பேது உத்சகே ராம தப மார்க்கமறிந்தமா. எத்தனை நாளைக்கு நீங்க ராஜாவா இருக்கணும் தெரியுமா? இந்த நாள் கணக்கா சொல்றானே பரதன் அப்படின்னு தோணும். உலகம் இருக்கிற மட்டும், சூரியனும் சந்திரனும் நட்சத்திர மண்டலங்கள்லாம் இருக்கிற மட்டும் நீங்க ராஜாவா இருக்கணும். யாவதாவர்த்ததே சக்கரம் யாவதீ ச வசுந்தரா தாஹவத்வமிக சர்வஸ்ய சுவாமித்வம் அனுவர்த்தய. ரிஷியனுடைய கிரந்தம்னு ஒவ்வொரு இடத்துலயும் நமக்கு தெரியும். There are no loose ends at all. There are no contradictions, internal or external. Anga samudratta taandi sedu bandhana manna odne rishigal enna sonna jaya swashatru naradeva vedinin sasagaram palaya saashwati samaha. Saashwathamana kaalam eppodu needa rajaava irundhu rajyatha paripalanam pannanum sonna inga yavada vartate chakram yavati cha vasundara. உலகம் இருக்கிற மட்டும் நீங்க ராஜாவா இருக்கணுங்கிற பரதன். அங்க ரிஷிகள் சொன்ன விஷயம் பரதனுக்கு தெரியறதுக்கு நியாயம் இல்லை. ஆனா ஒரே மாதிரி ரெண்டு வாக்கம் வந்திருக்கு. அதனால ஃபார் ஆல் டைம் ராமன் தான் ராஜா. அவதாரம் முடிஞ்சு திரும்பி வைகுண்டம் போனப்புறம் கூட சூக்ஷ்ம ரூபியா ராமன் தான் ராஜா. யாவதீச்ச வசுந்தரா தாவத்வம் ஜிகசர்வசிய சுவாமித்வம் அனுவர்த்தையா. நாடகத்துல ரொம்ப அழகா சொன்னேன். சுவாமி வந்த உடனே என்ன பண்ணாலும் முதல்ல யாருக்கு நமஸ்காரம் பண்ணாட்டினா கைகை தாயார் சரணத்துல போய் நமஸ்காரம் பண்ணாலாம் சுவாமி. அம்மா நீங்க இன்னைக்கு வரம் கேட்டதுனாலதான் பல விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. எங்க அப்பா என் மேல வச்ச ஸ்நேகம் பரதனுடைய பெருமை, அதே மாதிரி ஆஞ்சநேயருடைய பௌருஷம், சீதையுடைய பாதிபுரத்தத்துடைய பெருமை, என்னுடைய தோல் வலிமை, விரோதிகளுடைய வைரிபாவம், அதே மாதிரி சுக்ரீவனுடைய நட்பு, ராட்சசேந்திரனா இருக்கக்கூடிய விபீஷனுடைய பக்தி, இவ்வளவையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்க சரணாலயம் இந்த பிரசாதம் தானே காரணமா இருந்தது. ததஸ்நேகோ பரத மகிமா பௌருஷம் வாயுசூனோ சிதா சத்யம் நிஜபுஜ பலம் வைரிணாம் வைரிபாவகா சக்கிஞ்சா பிப்ளவக நிருபதேகே ராட்சசேந்திரஸ்ய பக்திஹி ஞாதம் சர்வம் தவ சரணயோகோ மாதரேஷ பிரசாத. மேற்கொண்டு காரியத்தை கவனிக்கணும்னு காரியத்தை ரொம்ப குறியா இருக்கான் சத்ருகுணன். 14 வருஷமா ஜட்டாபாரத்தை சுமந்து வந்திருக்கார் சுவாமி. ஜட்டா சோதனம் பண்ணும் உடனே நிபுணாளா இருக்கக்கூடிய ஸ்மஷுபர்தகர்களை அழைச்சிட்டு வந்தாளாம். ஸ்மஷுபர்தகர்கள்னா க்ஷவரம் பண்ணக்கூடியவன் அர்த்தம். பரியாதி சுகஹஸ்தாக சுஷிகிராஸ்டன்னு இருக்கு. அதாவது சேஃப்டி ஃபர்ஸ்ட். அவன் கத்திய போடுறானோ சரீரத்தில் சௌக்கியமா பண்ணோ காயம் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்காக ரொம்ப நாளே ஆகக்கூடாது, சீக்கிரமாகவும் பண்ணோம். ஏன்னா எல்லாருக்கும் யதாசோதனை பண்ணி ஆயிடணும். தத்துனி நிபுணாக சுகஹஸ்தாக சுஷிகிராஷ்டம் பல்யுபாசத. இதுல கூட பகவான் முதல் ஸ்தானம் தான் எடுத்துக்கல. பூர்வம் து பரதே ஸ்நாதே லக்ஷ்மணே ச மகாபதே சுக்ரீவே வானரேந்திரே ச ராஹக்ஷசேந்திரே விபீஷணே விசோதித ஜடஸ்நாதஹ சித்ரமால்யானுலேபனஹ மஹார்கவசனோ ராமஹ தஸ்தௌ தத்ர ஸ்ரீயாஜ்வலன். பரதனும் முதல்ல பரதன் ஜட்டாசோதனம் பண்ணிட்டாலும் என்ன காரணமே இல்லாமல் ஜட வச்சிருந்துருக்கானோ அவன் முதல்ல ஜட்டாசோதனம் பண்ணணும்னு நினைச்சார் போல் இருக்கு சுவாமி. பரதனும் லக்ஷ்மணனும் சுக்ரீவனும் விபீஷனும் எல்லாரும் ஜட்டாசோதனம் பண்ணிட்ட பிறகு கடைசியில் ஜட்டாசோதனம் பண்ணிட்டு மங்கள ஸ்நானத்தை பண்ணி பட்டு வஸ்திரம் கொடுத்துட்டு மகாலட்சுமியோடு சேர்ந்து பிரகாஷிக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயண போல ஜொலிக்கிறாள் சுவாமி. வாழ்ந்த பத்னிகள்லாம் நிறைய வந்திருக்கா. கௌசல்யா தேவிக்கு ரொம்ப நாளாக ஒரு குறை, ஒரு பொண்ணுன்னு இல்லையே. பொண்ணு இருந்தால் ஏதோ தலைவாரி பின்னி விட்டு அலங்காரம் பண்ணி இதெல்லாம் பண்ணலாம். அந்த குறைய அன்னைக்கு தீர்த்துட்டாலாம். அத்தனை வாழ்ந்த பத்னிகளுக்கும் தன் கையால் தலைவாரி பின்னி விட்டாலாம். தானே இருந்து அவ்வளோ பேருக்கும் தலைவாரி பின்னி விட்டாலாம் கௌசல்யா. வால்மீகி ஆச்சரியப்பட்டேன். இதெல்லாம் 6 இன்ச்கு 6 இன்ச்கு இருக்கிறோமோ, இதை எழுத்து எப்படி பின்னுனான்னு தெரியல. ஆனால் ரொம்ப அழகாக வேற கிரேஷியஸாக பண்ணிருக்க. ததோ வானர பத்னி நாம் சர்வாசாமே வசோபனம்
சகார யத்னாத் கௌசல்யா பிரஹிஷ்டா புத்ரலாலசா. தேர்வ சுவாமி பவரி வராரு. சுமந்திரன்தான் சாரதி முன்ன சாரதி. ஆனா பரதனே போய் கைவாளத்தை பிடிச்சு விட்டாளாம். என்ன, சுமந்திரன் ஒரு முறை பிடிச்சார், காட்டில் கொண்டு போய் விட்டுவிட்டார், மறுபடியும் காட்டில் விட்டுட்டாருன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு கவலை போல் இருக்கு. அவர்கிட்ட அதை ஒன்றும் சொல்லப்படாது, அவர் மனசு வருத்தப்படுவார். நம்ம உத்தவர் அவர் இருந்தாலும் நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கணுமே. இப்படி ஒரு வியாக்கியானம் சொல்றது, இதை விட இன்னும் வசந்த வியாக்கியானம் எப்படி சொல்லணும்னா, அவர் சாரத்தியம் பண்ணக்கூடிய தர்மத்தை அனுஷ்டிச்சதுனால அவருக்கு தர்ஷ சூத பரியங்கே சௌவர்ணே சோத்தரச்சதேன்னு பட்டாபிஷேகத்தை ஒரிஜினலா பிளான் பண்ணாரோன்னு தசரதன். அந்த பட்டாபிஷேகத்துக்கு முன்னாடி ராமர் அலங்காரம் பண்ணிட்டு தன்னுடைய சுயமா இருக்கக்கூடிய தேஜஸ்தோட பிரகாசிக்கக்கூடிய ராமரையும் சீதையும் பார்க்கக்கூடிய பாக்கியம் சுமந்தர் கிடைச்சது. நாமும் கடிவாளம் பிடிச்சா நமக்கும் பட்டாபிஷேக ராமனுக்கு தர்ஷனம் கிடைக்கும்னு ஜக்ராக பரதோ ரஷ்மீனி சத்ருக்னச்சத்ரமாததே லக்ஷ்மணோ வியஜனம் தஸ்ய மூர்த்னி சம்பல்யவீஜயது. சத்ருகன் வெண்பட பிடிச்சா லக்ஷ்மண் விசிறி எடுத்து தலைக்கு மேல விசிறினாலாம். ஏன்னா 16 வருஷமா ஜட தாங்கின தந்தையில ஜட்டாசோதனம் பண்ண உடனே அரிக்கு, அது ரொம்ப நாள் கழிச்சு கிரமமா வபனம் அடிக்கிறவாளுக்கு தான் தெரியும். அப்ப தலைக்கு மேல வேர்க்கிற போது லக்ஷ்மணோ வியஜனம் தஸ்ய மூர்த்தி சம்பர்யவி ஜெயத்து, தலைக்கு மேல விசிறினாலாம் லக்ஷ்மண சுவாமி. ஒரே கூட்டம் தான், சொல்ல முடியாத கூட்டம் அயோத்தியில. ஜனங்கள் நெருக்கமா இருக்காள், சுவாமிக்கே போறதுக்கு வழி கிடைக்குமான்னு தெரியல. அப்ப என்ன பண்ணாள், சுக்ரீவனுடைய ஆக்கியால 9000 மாணவர்கள் மனுஷ்ய ரூபம் தெரிச்சு 9000 யானமேல ஆரோகணம் பண்ணிவிட்டாள். இந்த 9000 யானை என்ன நினைச்சே பார்க்க முடியாது. ஏன்னா நவநாக சகஸ்திராணின்னு அங்க அயோத்தியா காண்டத்துல ராமன் அழைச்சிட்டு வரணும்னு பரதன் கிளம்புற போது 9000 யானை கிளம்பித்து அப்படின்னு ஒரு ஸ்லோகம் சொல்லிருக்க. இங்க பட்டாபிஷேக சர்க்கத்திலேயே 9000 யானைகள், 30-40 யானை சேர்ந்தாப்புல திருஷூர்ல தெக்கன்காடு மைதானம்னு உண்டு, வடக்கு நாசனிற்கு எழுத்தாப்புல அங்க 30-40 யானை கொண்டு நிறுத்தி விட்டாலே அந்த மைதானம் அப்படியே ரொம்ப போயிடும். அது பிரதி வருஷம் நடக்கக்கூடிய பெரிய வைபவம் அது, திருஷூர் பூரம் அப்படின்னு சொல்லுவா. 9000 யானை நினைச்சே பார்க்க முடியாது. 9000 யானை மேல 9000 வானரர்கள், வாரணம்னா யானை, வாரணத்துக்கு மேல வானரம் மனுஷ ரூபத்துல நர ரூபத்துல இருக்கு. இதை பார்க்கறதுக்காக ஒரு கோஷ்டி அந்த பக்கம் டைவர்ட் ஆன உடனே ஒரு பேசேஜ் கிரியேட் ஆயிடுச்சு. சுவாமி எங்கேருந்து வராள், வரும்பொழுது உடனே பரதனை கூப்பிட்டு எச்சமத் பவனம் சிரேஷ்டம் சாஹோக வணிகம் மகது முக்தாவைதூர்ய சங்கீர்ணம் சுக்ரீவாய பிரதர்ஷய. என்னுடைய அரண்மனை அசோகவனத்தோடு இருக்கக்கூடிய மாளிகைய சுக்ரீவனுக்கு காட்டி கொடு அப்படின்னு சொல்லி சுக்ரீவனை பிராதாவா பகவான் ஏற்றுண்ட மாதிரி பரதாதிகளும் பிராதாவா ஏற்றி விட்டாள். வசிஷ்டர் ரொம்ப நாளா காத்திருக்க இந்த மாதிரி ஒரு புண்ணியகாலம் வரப்போகுதுன்னு, வானரெல்லாம் கருட வேகத்திலையும் வாயு வேகத்திலையும் 4 திக்குகள்ல இருக்கக்கூடிய சமுத்திரங்கள்லேருந்து 500 புண்ணிய நதிகள்லேருந்து புண்ணிய தீர்த்தங்களை சொர்ண குடத்துல கொண்டு வந்திருக்காள். நதி சதானாம் பஞ்சானாம் ஜலம் கும்பேஷு ஜாகரன்னு பூர்வாத் சமுத்ராத் கலசம் ஜலபூர்ணம் அதானயத்து. வசிஷ்டர் ரொம்ப சுத்தாத்மாவா இருந்து பிரயதகான்னு இருக்கு, பிரயதகான சுத்தாத்மான்னு அர்த்தம். பகவானுக்கு தங்கையால் பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும்னா எத்தனை சுத்தி இருக்கணும். அவர் ரொம்ப வயசானவர், விருத்தா, பிரம்மாலேருந்து ஆரம்பிச்சு 40 தலைமுறைகள் ராமன் பரியந்தும் அவரே புரோகிதராக இருந்திருக்க. இந்த மாதிரி பகவான் வந்து அவதாரம் பண்ண போற, அவதாரம் பண்ண பிரபுவுக்கு நம்ம கையால் பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும்னு காத்திருக்க அந்த வைபவத்தை, பட்டாபிஷேக வைபவத்தை, பட்டாபிஷேக ஸ்லோகத்தை சொல்லி ரகுவீர கத்தியத்திலேருந்து ஒரு சில கத்தியங்களை சொல்லி சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ண போகிறது. மேலே இங்கே பலவிதமான பழ வகைகள் இதெல்லாம் பக்தர்களுடைய சார்பாக பல பக்தர்கள் கொண்டு சேர்த்துருக்கா, அதெல்லாம் பகவானுக்கு நிவேதனம் பண்ணி கற்பூரஹாரதி பண்ணி அந்த வைபவம் முடிஞ்ச உடனே மேலே ஒரு 10 நிமிஷம் பகவான் ராமராஜ்யத்தை பண்ண வைபவத்தையும் அதனால ராமாயணம் கேட்டவாளுக்கு ஏற்படக்கூடிய பரஸ்ருதிகள் எல்லாம் சொல்லி பட்டாபிஷேகத்தை, பட்டாபிஷேக சர்க்கத்தை பூர்த்தி பண்ணி ஸ்ரீமத் ராமாயண சிரவண யஜ்யத்தை விதிவத்தா பூர்த்தி பண்ண போறது. எல்லாரும் அவாவா இருக்கக்கூடிய இடத்துல அவாவா, இது ஒரு பெரிய சௌரியம். ஏன்னா பிசிக்கலா உபன்யாசம் கேட்கறதா இருந்தா
நாய் ஐந்தேருக்கே திரும்பி போகிறதுக்கு ஆட்டோ கிடைக்கணுமே பஸ்ஸு கிடைக்கணுமே அப்படின்னு யோஜனை பண்ணோம். அந்த யோஜனை எல்லாம் கிடையாது. அவாவா கிரகத்தில் சௌரியமாக உட்காந்துட்டு விஸ்ராந்தியாக கேட்டுன்னு இருக்கக்கூடிய ஒரு சன்னிவேஷமாக பகவான் அமைச்சு கொடுத்துருக்கார். தசரத மகாராஜாவுக்கு கூட கிடைக்காத ஒரு பெரிய பாக்யம் நமக்கு கிடைச்சிருக்கு. மனக்கண்ணால் பகவான் பட்டாபி ராமனாக ராஜா ராமனாக சீதா சமேதனாக அயோத்தியில் பட்டாபிஷேக மண்டபத்தில் அலங்கிருதமான மூர்த்தியாக தரிசனம் பண்ணக்கூடிய பாக்யம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஹிருதயத்தில் தியானம் பண்ணிட்டு இந்த பட்டாபிஷேக மகோத்சவ கட்டத்தை பக்தர்கள் எல்லாரும் சிரவணம் பண்ணோம். ததஸ்ரயதோ விருத்தோ வசிஷ்டோ பிராமணி சக ராமம் ரத்னமயே பீட்டே சகசீதம் யவேஷயதி வசிஷ்டோ வாமதேவஸ்ச ஜாபாரி ரத கஷ்யப காத்யாயனஸ்ரு யஜ்ஞஸ்ச கௌதமோ விஜயஸ்ததா அப்யசிஞ்சன் நர வியாக்ரம் பிரசன்னேன சுகந்தினா சரீரேன சகஸ்ராட்சம் வசவோ வாசவம் யதா அரியணி அனுமந்தாங்க அங்கதன் உடைவாழ்வாங்க பரதன் வெண்குடை கவிப்ப இருவரும் கபறிவோங்க விரேசரி குழறியோங்க வெண்ணையூர் ஷடையன் வெண்மை மரபுடோர் கொடுப்ப வாங்கி வசிட்டனே புனைந்தான் வசிட்டர் வாமதேவர் ஜாபாதி காஷ்யபர் காத்யாயனர் சுயங்கியர் கௌதமர் விஜயர் எட்டு பேரா சேர்ந்து பகவானுக்கு திவ்ய சிம்மாசனத்தில் உட்காத்தி வச்சு ஏற்கனவே பவித்திரமான தீர்த்தம் நாலு திக்குகளில் இருக்கக்கூடிய சமுத்திரங்கள்லேருந்தும் 500 புண்ணிய நதிகளிலேருந்தும் கொண்டு வரப்பட்ட தீர்த்தம் பவித்ரம் வை ஹிரண்யம் அப்படின்னு வேதம் சுஜித்து ஸ்வர்ணம் ரொம்ப பவித்திரமானதுனால் ஸ்வர்ண குடத்தை தீர்த்தத்தை கொண்டு வந்திருக்கா. ஏற்கனவே பவித்திரமான தீர்த்தம் வேத மந்திரங்கள் எல்லாம் ஜபம் பண்ணதுனால பவித்திர தரமாக மாறின தீர்த்தம் பகவானுடைய திருமேனி சம்பந்தத்தால பவித்திர தமமாக மாறப்போகின்ற தீர்த்தத்தால் பகவானுக்கு திவ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வச்சு சாட்சாத் ஆஞ்சநேய சுவாமியே அந்த சிம்மாசனத்தை தாங்கி நிற்கிறார். அது மாத்திரம் இல்லை, இது பிரம்மணா நிர்மிதம் பூர்வம் கிரீட்டம் ரத்னசோபிதம் அபிஷிக்தோ மனு மனுர் ஏனே பிரம்மாவால் நிர்மாணம் செய்யப்பட்ட நவரத்னங்கள் பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கிரீடம் அந்த வம்சத்துக்கு முதல்ல இருந்த வைவஸ்வத மனு அந்த வைவஸ்வத மனு எந்த கிரீடத்தால மகுடாபிஷேகம் செய்யப்பட்டாரோ அந்த கிரீடத்தை வசித்தரே பகவானுடைய சிரஸ்ல அதை பதிச்சு வெண்ணையூர் சடையன் பெண்மை மரபுளோர் கொடுப்ப வாங்கி வசித்தரே புனைந்தான் அப்படின்னு கம்பருடைய பிரசித்தமான பாட்டு அது. அதாவது 100 பாட்டுக்கு ஒரு முறை தனக்கு பரமோபகாரம் பண்ண அந்த ஷடையப்பவர்களை பத்தி பாடணும்னு நினைச்சாராம் கம்பர். அரங்கேற்றம் பண்ற போது பண்டிதர்னா ஒத்துக்க மாட்டேன்னு நரஸ்துதியா போயிடுத்து ராமனை பாடுறதுக்காக வந்த ராமாயணத்துல 100 பாட்டுக்கு ஒரு முறை இந்த ஷடையப்பவர்களை பாடுறதா இல்லை எனக்கு ரொம்ப உபகாரம் பண்ணிருக்கா அவரை பத்தி நான் பாடியே ஆகணும். அப்ப போனா பொழுது 1000 பாட்டுக்கு வேணா ஒரு பாட்டு பாடிக்கணும்னு கொடுத்தா அத கம்பர் ரொம்ப அழகா அந்த ஸ்பிரிட்டை மாத்திவிட்டார். 100 ஒருத்தன் ஷடையப்பன் நினைச்சேன், 1000 ஒருத்தன் நிரூபணம் பண்ணிவிட்டேனே அப்படின்னு சொல்லி 1000 பாட்டுக்கு ஒரு பாட்டு அதுல இந்த ஒரு பாட்டு வெண்ணையூர் ஷடையன் வன்மை மரபுளோர் கொடுப்ப வாங்கி வசித்தனே புனைந்தான் மௌடி இப்படி பட்டாபிஷேக வைபத்துல பட்டாபிராமனா சீதா சமேதனா பகவான் பிரகாசிக்கிறான். ததஸ்த பிரயதோ விருத்தோ வசிஷ்டோ பிராமணி சக ராமம் ரத்னமயே பீட்டே சகசீதம் நிவேஷயது வசிஷ்டோ வாமதேவஸ்ச ஜாபாதிரத கஷ்யப காத்யாயனஸ்ரு யஜ்ஞஸ்ச கௌதமோ விஜயஸ்ததா அப்யசிஞ்சன் நரவ்யாக்ரம் பிரசன்னேன சுகந்தினா சரிரேன சகஸ்ராக்ஷம் வசவோ வாசவம் யதா அபார பாராவார பரிகா பரிமிருத பரபுர பரிசுத தவதகன ஜவன பவன பவ கபிவர பரிஸ்வங்க பாவித அகித சகோதர ரக்ஷ பரிக்ரஹ விசம்பாதி விவித சசிவ விப்ரலம்ப சமய சம்ரம்ப சமுஜ்ஜிம்பித சர்வேஸ்வர பாவ வீர சத்யவிரத பிரதிஷயன பூமிகா பூஷித பயோதி புதினா பிரளயசிகி பருஷ விசிக சிகா சிகா கூபார சோஷித சிகூபார பகவானுடைய வைபவத்தை 95 கத்திங்களா வர்ஷிச்சார் சுவாமி தேசிகன். சுந்தரகாண்டத்தில் ஆரம்பிச்சு
அபார பார அபார பரிக பரிமிருத பரபுர பரிசுத தவதகன ஜவன பவன பவ கபிவர பரிஷ்வங்க பாவித சர்வஸ்வதான அகித சகோதர ரக்ஷ பரிக்ரக விசம்வாதி விவித சச்சிவ விப்ரலம்பய சமய சம்ரம்ப சமுஜம்பித சர்வேஸ்வர பாவ வீர சத்யவிரத பிரதிஷகின பூமிகா பூஷித பயோதி புரின பிரளயசிகி பருஷ விசிக சிகா கோபார பாரிபூர ప్రబల విపు కలహ కుతుక చటుల కపికుల కరతల తులుత కృత గిరినికర సాధిత సేతుపత సీమా సీమంతిత సముద్ర ద్రుతగతి తనుమృగ వరుచిని నిరుద్ధ లంకావరోధ లేపతులాస్య లీలోపదేశ దేశిక ధనుర్జ్యా ఘోష గగనచర కనకగిరి గరిమదర నిగమమయ నిజగరుత గరుత నిల లభగరిత విషపతన శరకదన అకృతచర వనచర రణకరణ వైలక్ష్య కూడితాక్ష బహువిత రక్షో బలాధ్యక్ష పక్ష కపాట పాటన పటిమ సాటోపకోపావలేప కఠుర అటత్ అటని ఠంకృతి చటుల కఠోర కార్ముక విశంక విశంక విచారిత విశ్రమ విశ్రమస్తనయ విశ్రమ సమయ విశ్రాణన విఖ్యాత విక్రమ కుంభకర్ణ కులగిరి విదలన దంభోధిభూత నిశంక కంకపత్ర అభిచరణ ఉదభగ పరిచరణ విఘటన సరవస పరిపద అపరిమిత కపి కపిబల జలదిలగరి కలకల రవ కుపిత మగభజి అభిఘనన కృత అనుజ సాక్షిక రాక్షస ద్వంద్వయుద్ధ అప్రతిద్వంద్వ పౌరుష త్రయంబక సమతిక ఘోరాస్త్ర ఆడంబర సారథి హృతరథ సత్రప శాత్రవ సత్యాపిత ప్రతాప శితశర దశముఖ ముఖ దశక నిపతన పునరుదయ దళిత దర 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 హరిహయ నయన నలిన వనరుచి ఖచ్చిత ఖచ్చిత కథల నిపతిత సురతరు కుసుమ వితతి సురవిత రథపత అఖిల జగదధిక భుజబల భరబల లపన దశక లపన దశక దశక లపన రజనిచర యువతి విలపన వచన సమ విషయ నిగమ శిఖర నిఖర ముఖర ముఖ మునివర పరిపణిత అభిగత శతమక హుతభగ నిర్వృతి వరుణ పవన ధనత గిరిశ ప్రముఖ సురపతి నుతిముదిత అమితమతి విధి విదిత కథిత నిజ విభవ జలతి పృషతలవ విగత వయ విభుద విబోధిత వీరషగన శాగిత భానర ప్రతనూక సుసమయ విఘటిత సుఘటిత సహృదయ సగధర్మచారిణీక విభీషణ వశం వదీకృత లంకేశ్వర్య నిష్పన్న కృత్య కపుష్పిత రిపుపక్ష పుష్పక రవసగతి గోష్పదీకృత గగనార్ణవ ప్రతిజ్ఞార్ణవ తరణకృత క్షణవరత మనోరథ సంగీత సింహాసనాధిరూఢ స్వామి శ్రీ రాఘవ సింహ నమస్తే పునస్తే నమః బోలో రాజా రామచంద్రమూర్తికి జై భగవానుకి మంగళ ద్రవ్యంగల్ పళంగల్ பக்ஷ்ய விசேஷங்கள்லாம் நிவேதனமாயி கல்பூராத்தி ஆகுது. அதுக்கு மேலே இன்னும் பட்டாபிஷி சர்க்கத்தில் இன்னும் ஒரு பாதி சர்க்கத்தை மேலே சொல்ல வேண்டியது இருக்கு. எல்லாரும் கடைசி மட்டும் இருந்து அந்த பூர்ணமாக அந்த சிரவணத்தை பண்ணி சீதாராமச்சந்திரமூர்த்தியுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாக வந்து பிரார்த்திச்சுக்கிறது. ஏன்னா அயோத்தியாவாசிகள்லாம் 14 வருஷம் காத்திருந்தா பட்டாபிராமனா சுவாமியை பார்க்கறதுக்கு, நாம் ஒரு 14 நிமிஷம் காத்திருப்போம். புரோகிதாய சிரேஷ்டாயன்னு சொல்லியிருக்கா. அதனால புரோஹித் சிரேஷ்ட புரோகிதர் எதிர்பார்க்காம வந்திருக்கு பெரிய பாக்கியம். துளசி துளசி உள்ளே துளசி அந்த உள்ள புஷ்பம் இல்லாம
राजाधिराजाय प्रसव्य साग्नेः नमो वयं वैहे श्रवणाय गुरुमहे ओम राजाधिराजाय प्रसव्य साग्नेः नमो वयं वैहे श्रवणाय गुरुमहे समेधानां रामरामाय नमस्तम स्वामी करो वैहे श्रवणां ददातो देवराजैः श्रवणाय दर्शन जानकीकान्तस्मरणं यजे राम राम भगवान् பட்டாபிஷேகம் செய்து கொண்டு சீதாசமேதனாக உலகத்துக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய கருணாமூர்த்தியாக சுவாமி பிரகாசிக்கிறார். இந்த பட்டாபிஷேக வைபவத்தில் பல பேருக்கு பல பரிசுகள்லாம் கொடுத்தாலும் அன்பளிப்பெல்லாம் கொடுத்தாள். ஒரு உயர்ந்த ஒரு ஹாரத்தை எடுத்து சீத இடத்துல கொடுத்து பிரதேகி சுபகேகாரம் யஸ்ய துஷ்டாசி பாமினி தேஜோதிருதிர் யசோதாக்ஷ்யம் சாஹமர்த்தியம் வினயோ நய பௌருஷம் விக்ரமோ புத்திஹி யஸ்மின் ஏதானி நித்யதா. தேஜஸும் பௌருஷமும் விக்ரமமும் புத்தியும் சாமர்த்தியமும் எல்லாம் சேர்ந்து எல்லா குணங்களும் யாரு எந்த புண்ணியாத்மாவடத்துல இருக்கோ அவருக்கு இந்த ஹாரத்தை கொடுன்னாள். ததௌ சாவாயு புத்திராய தம்ஹாரமசிதே க்ஷணாஹ ஹனுமான்ஸ்தே நஹாரேனே சுசுபே. ஆஞ்சநேய சுவாமி பக்கத்திலேயே கால் மாட்டில் இருக்காள். ஆஞ்சநேயன் கொடுத்தாள் அந்த ஹாரத்தை. எல்லா சத்குணங்களும் ஆஞ்சநேயன் தானே குடிகொண்டு இருக்கு. சந்திராம் சுச்சய கௌரேன ஸ்வேதாபிரேன யதாச்சலகாங்கிற சந்திரனை போல வளவளேன்னு இருக்கக்கூடிய ஒரு மேகம் ஒரு மலை மேலே போய் இருந்துட்டு அந்த மேகம் வெள்ளையா இருக்கக்கூடிய மேகத்தால் அந்த பர்வதம் எப்படி பிரகாசிக்குமோ அந்த மாதிரி முத்து மாலையால் ஆஞ்சநேய சுவாமி இப்படி பிரகாசிச்சாளாம். குலதனமாக பரம்பரையாக ஆராதிச்சுன்னு வரக்கூடிய மூர்த்தி ரங்கநாதன். அந்த ரங்கநாதனை தூக்கி விபீஷணன் கொடுத்தா லப்துவா குலதனம் ராஜா லங்காம் பிராயா விபீஷணா. லங்கைக்கு குலதனமாக இருக்கக்கூடிய ரங்கநாதன் எடுத்து கழுவிட்டார் விபீஷண சுவாமி. ஆனால் ரங்கநாதனுடைய திருவுள்ள என்னன்னாக்க
இங்கேயே பாரத தேசத்தில் இருக்க எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணோம்னு கண்டோம். அதனால ஸ்தல புராணத்தை பார்த்து எழுனா தெரியும், ஸ்ரீரங்கத்துடைய ஸ்தல புராணத்தை பார்த்து எழுனா தெரியும். அங்கேயே ரங்கநாதனை வைக்கும்படியாக வந்துடுத்து அங்கேயே அப்புறம் எடுத்துகிட்டு போக முடியல. இருந்தாலும் லங்கைக்கு நாதனாக இருக்கக்கூடிய விபீஷணனுக்கும் அனுகிரகம் பண்ணுறேன்னு காட்டுறதுக்காக தெற்கில் இருக்கக்கூடிய லங்கையை நோக்கி தென் திசையை நோக்கி அப்படி படுத்துட்டு இருக்காள் சுவாமி ரங்கநாதன். யௌவராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும், லக்ஷ்மணனுக்கு பண்ணி வைக்கணும்னு ஆனை மட்டும் சொல்லி பார்த்தால் லக்ஷ்மணன் ஒன்றும் இசைந்து கொடுக்கறதா தெரியல. சுவாமி சொல்லி லக்ஷ்மணன் ஒன்று கேட்காம போயிட்டான். இது ஒன்றே ஒன்று தான், இந்த பட்டாபிஷேகம் இந்த கௌரவம் தான் கொண்டு வராதுங்க. நான் மாட்டில் எங்கேயாவது வசப்படாமல் கைங்கரம் பண்ணிட்டு இருக்கேன், இருக்கக்கூடிய சோடு தெரியாமல் கைங்கரம் பண்ணிட்டு இருக்கேன்னு விட்ட. சர்வாத்மனா பர்யனுநீயமானஹ யதான சௌமித்ரி ருபைதி யோகம் நியுஜ்யமானோபி ச யௌவராஜ்யே ததோ அப்யசிஞ்சது பரதம் மகாத்மா. எல்லா தம்பிகளும் இப்படி தான் சொல்லுவான் தெரியும் சுவாமிக்கு. அதனால பரதனை கூப்பிட்டாள். பரதன் உடனே வந்தாள். பரதனை நீ உனக்கு யுவராஜ்ய பட்டாபிஷம் பண்ணி வைக்க போறேன்னு ஒன்றுமே சொல்லலை. அண்ணா கூப்பிடுறாளே வந்து நமஸ்காரம் பண்ணாள். அடுத்த க்ஷணம் பார்த்தா தலையெல்லாம் நனைஞ்சு கிடக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய குடம் ஜலத்தை எடுத்து பரதன் தலையில் விட்டு நீ தான் யுவராஜா இந்த க்ஷணத்திலேருந்து விட்டாள். அங்கே ராமராஜ்யத்துக்கு லட்சணமே எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாள். ஒருத்தருக்கு கூட ஆனந்தத்துக்கு குறைவில்லை. சர்வம் முதித்தமே வாசித்து இந்த ஆனந்தத்துக்கு என்ன காரணம் அடுத்த பாதத்தில் சொன்னாள். சர்வம் முதித்தமே வாசித்து சர்வோ தர்ம பரோபவது. எல்லாரும் தர்மத்திலேயே ஈடுபட்டவர்களாக இருந்ததுனால ஆனந்தமாக இருந்தாள். எங்கே பார்த்தாலும் ராமா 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 ராமநாமா அரிங்காரம் பண்ணிருக்கான். ராமோ ராமோ ராம இதி பிரஜானாம் அபவன் கதா ராமபூதம் ஜெகதபூத் ராமே ராஜ்யம் பிரசாசதி. ராமா ராமா ராமான் ராமநாமா அரிங்காரம் பண்ணிட்டுருக்கு. இதுக்கு இன்னொரு அர்த்தமும் சொல்லணும். சாதாரணமான அர்த்தம் ராமநாமா அரிங்காரம் பண்ணிந்து ராமமயமாக இருந்துட்டு ராமராஜ்யம்னு சொல்லணும்னா சாதாரணமான அர்த்தம். ராமகான்னு நவுன அர்த்தம்டா இந்த அர்த்தம். ரா அப்படிங்கிற ஒரு தாத்துவானது அது வரும்போது என்னாகும், கொடுக்குறேன்னு அர்த்தத்தை கொடுக்கும். ராமி ராவகா ராமகா, நாங்கள் கொடுக்குறோம் கொடுக்குறோம் கொடுக்குறோன்னு தானபராளாகவே இருந்தாள்னு அப்படி ஒரு விசேஷமான அர்த்தத்தை ஒரு பண்டிதர் சொன்னார். ராமோ ராமோ ராம இதி பிரஜானாம் அபவன் கதாக ராமபூதம் ஜெகத பூத் ராமே ராஜ்யம் பிரசாசதி. இந்த ராமாயணத்துக்கு கடைசியில் பரஸ்ருதி ராமராஜ்யம் ஐடியல் ராஜ்யமாக இன்னி முட்டும் ராமனை ஒத்துக்காத நாஸ்திகர்கள் கூட ராமராஜ்யம் ஐடியல் ராஜ்யங்கிறது ஆதர்ச ராஜ்யங்கிறது எல்லாரும் ஒத்துக்கிறா. அப்படி சுவாமி ஒத்தர் கூட தர்மத்திலேருந்து விலகாதபடி அப்படி கிருதயுகத்தில் எப்படி இருந்தாலும் அந்த மாதிரி தேதாயுகத்தை கிருதயுகமாக மாற்றிவிட்டாள்னு சுவாமி தேசிகன். தேதாயுக பிரவர்த்தித கார்த்தயுக விருத்தாந்த அப்படின்னு ஒரு கத்தியம் நான் ஒரு பாகம் சுந்தரகாண்டத்தில் ஆரம்பித்து யுத்தகாண்டை பூர்த்தி பண்ணிக்கிறதான் நான் சொன்னேன் இந்த ரகுவீர கத்தியத்தை. அது முழுக்க சேர்க்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாழி ஆகும். அதில் திரேதாயுக பிரவர்த்தித்த கார்த்தயுக விருத்தாந்தான்னு ஒரு கத்தியம். திரேதாயுகத்தை கிருதயுகமாக மாற்றி விட்டார். அவர் ட்ரிப்ளிகன் பெரிவா சொல்லுவார். மகாபெரிவாருக்கு நமஸ்காரம் பண்ணுற போது கலியுக பிரவர்த்தித்த கார்த்தயுக விருத்தாந்த கிருதயுகத்தை போல கலியுகத்தை பண்ணிவிட்டு போயிட்டால் பெரியவா. அப்படி தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணாலோன்னு இந்த ராமாயணத்துக்கு என்ன பலன், ரெண்டு பலன்கள் ரெண்டு ஸ்லோகங்கள் பலஸ்ருதி சொல்லியிருக்காள். குடும்ப விருத்திம் தனதானிய விருத்திம் ஸ்திரியஸ்த முக்கியாக சுகமுத்தமம் சே சுத்வா சுபம் காவியமிதம் மகார்த்தம் பிராப்னோதி சர்வாம் புவிச்சார்த்த சித்தியம். ரொம்ப லௌகிகமாக பரஸ்தி இருக்கேன்னு தோணும். குடும்ப விருத்தியும் தனதானிய விருத்தியும் ஸ்திரியஸ்த முக்கியாக சுகம் உத்தமம் சே. இதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் லெவல் அர்த்தம் பண்ணால் பக்தாளுடைய குடும்பம் அபிவிருத்தி ஆகும். தனம்னு சொன்னால் நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம்னு சொன்னாரோ மகான்களுக்கு அந்த பகவானுடைய பக்தி தான் தனம். அந்த தனம் அபிவிருத்தி ஆகும் அதான் அர்த்தம். அது மாத்திரம் இல்லை, இதில் ரொம்ப சௌபராத்திரிகம் புத்திகரம் சுபம் ச ஆயுஷ்யம் ஆரோக்கியகரம் சுபம் ச சௌபராக சௌபராத்திரிகம் புத்திகரம் சுபம் ச ஸ்ரோதவியமேதன் நியமேன சித்தி ஆக்கியான மோஜஸ்கரம் ரித்திகாமைகின்னு அடுத்த ஸ்லோகம். ஆயுஷ்ய ஆயுஷனா அபிவிருத்தி பண்ணி கொடுக்கும். ஆயுஷ்யம் ஆரோக்கியகரம் ஆரோக்கியத்தோடு வாழணும். சும்மா படுத்து படிக்கா 10 வருஷம் இருந்தார்னா பிரயோஜனம் இல்லை. ஆயுஷ்யம் ஆரோக்கியகரம் அது இப்போ ரொம்ப தேவையாக இருக்குது எல்லாருக்கும். ஆயுஷுக்கும் ஆபத்து வராமல் இருக்கணும், ஆரோக்கியத்துக்கும் குறவு இல்லாமல் இருக்கணும். ஆயுஷ்யம் ஆரோக்கியம் அதனால் சமஸ்த உலகத்துக்கும் சேர்த்து நாம் பிரார்த்திச்சுப்போம்.
ఆయుష్యం ఆరోగ్యకరం శుభం చ సౌభ్రాతృకం బుద్ధికరం శుభం చ ఆరోగ్యం ఆరోగ్యకరం ఇది సౌభ్రాతృకం భ్రాతాక్కడుకుండా సండ సచ్చరం ఇல்லாமல் అన్యోన్యமா இருப்பார் ట్రిప్లికన్ తెలివా ஒரு గృహத்துல போய் நவாகம் பண்ணிட்டு வந்தார் அவர் பெரிய வக்கீல் அப்புறம் அவ நவாகம் முடிச்சுட்டு அவ ஊருக்கு வந்துட்டா ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு யாரோ ஒருத்தன் கேஸ் எடுத்துன்னு வந்தான் அண்ணா மேலேயோ தம்பி மேலேயோ கேஸ் போடணும்னு எங்காத்துல ராமாயணம் நடந்திருக்கு நான் இந்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் கேஸ் எல்லாம் எடுத்துக்க மாட்டேன்னு விட்டேன் அதுக்கு ஃபீஸ் வேண்டாம் வராட்டா பரவாயில்லை ராமாயணம் நடந்திருக்கு சௌபராதிகம்ங்கிறது அவருக்கு மனசில் போய் பதிஞ்சிருக்கு ராமனுடைய அனுகிரகத்தார் சௌபராதிகம் புத்திகரம் சுபம்ச்சா ஸ்ரோதவியமேதன் நல்ல சத்புத்தியை கொடுக்கக்கூடியது ஸ்ரோதவியமேதன் நியமேன சத்பிகி ஆக்கியான மோஜஸ்கரம் ரித்திகாமைகி நல்ல அபிவிருத்தி அடையணும்னு நினைக்கக்கூடியவ ரொம்ப நியமத்தோடு இந்த சிரவணம் பண்ணணும் கேட்டா ஐஸ்வர்யம் புத்திரலாபச்சே பவிஷ்யதி ந சம்சயஹ ராமாயணம் இதம் கிருஷ்ணம் சின்பத படத சதா ஐஸ்வர்யமும் புத்திரலாபமும் இதெல்லாம் ராமாயணத்தை கேட்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமா ஏற்படும் தான் இது பரஸ்வதியெல்லாம் சொல்லிட்டு வந்தாலும் இதுக்கு முன்னாடியே ஒரு பரஸ்வதி சொல்லிவிட்டார் பிரார்த்திதான் வரான் சர்வானி பிராப்னுயாதிக ராகவாது என்னெல்லாம் பிரார்த்திக்கிறாளோ அத்தனை வரங்களையும் ராமன் இங்கேயே இப்பவே கொடுக்குறார் இந்த ஸ்லோகத்தை படிக்கிறபோது பட்டாபிஷேக சர்க்கத்தில் பெரியவாள்லாம் நமஸ்காரம் பண்ணி சுவாமியை பிரார்த்திச்சுப்பா பக்தர்கள் பல இடங்கள்லேருந்து கேட்டுருக்கா அவாவா இருக்கக்கூடிய இடத்துலேருந்து அவளுக்கு மனசில் என்ன மனோரதமோ தர்ம சம்மதமாக இருக்கக்கூடிய மனோரதத்தை பிரார்த்திச்சுண்டா சீதாராமச்சந்திர மூர்த்தியாக இருக்கக்கூடிய பிரபு அவளுடைய மனோரதத்தை தார்மீகமான மனோரதத்தை அவ உச்சித காலத்தில் சுவாமி பூர்த்தி பண்ணி வைப்பார் எல்லாருக்கும் இந்த மனோரதங்கள்லாம் நிறைவேறணும் இதுதான் கம்பர் இந்த இந்த அரஸ்லோகத்துடைய சாரத்தை நாடிய பொருள் கைகூடும் ஞானமும் புகழும் உண்டாம் வீடியல் வழியதாக்கும் வேரியங் கமலை நோக்கும் அரக்கல் சேனை நீருபட்டு அழிக வாகேஷூடிய சிலையிராமன் தோல்வரி கூறுவோர்க்கே சாதாரணமா சிரவணம் பண்ற வாழ்க்கை சொல்லுவா தோல்வரி கூறுவோர்க்கே அப்படின்னு விட்டார் நீடுபட்டு அழிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகேஷூடிய சிலையிராமன் தோல்வரி கூறுவோர்க்கே நாடிய பொருள் கைகூடும் நினைச்ச எண்ணங்களை எல்லாம் பகவான் நிறைவேற்றி வைக்கிறதுக்கு தயாரா இருக்க இது கடைசியில ஒரு ஸ்லோகம் சொன்ன இதை யாரு எழுதும்படியா செய்கிறாளோ இந்த காலத்துல பிரசுரம் பண்றாளோன்னு லேகயந்தீக சனராக தேஷாம் வாசஸ்திரிவிஷ்டபே அவளுக்கு யாரு எழுதும்படியா செய்கிறாளோ பிரசுரம் பண்றாளோ அவளுக்கெல்லாம் தேவலோகத்துல ரொம்ப புண்ணியமான ஒரு வாசம் அப்படின்னு பரஸ்வதி சொல்லி பலம் விஷ்ணு பிரவர்த்தாம் இப்படியெல்லாம் பூர்த்தியில சொல்லியிருக்க மகாவிஷ்ணுவுடைய பெருமையானது அபிவிருத்தி ஆகட்டும்னு சொல்லியிருக்க இந்த ராமாயணத்தை 38-39 நாளாக தொடர்ந்து பக்தர்கள் இங்கே தினம் ஒரு 2 மணி நேரம் சிரவணம் பண்ணும்படியான ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்க லாக்டவுனுங்கிற பேரில் இப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது முன்னாடி ஒரு 4 மாதம் முன்னாடிலாம் பார்த்துட்டுன்னா ரொம்ப கடுமையாக இருந்து வெளியில் எங்கேயும் போக முடியல அது எவ்ரி திங் ஹஸ் காட் அ சில்வர் லைனிங் ட்வீட்ங்கிற ரீதியில் இந்த லாக்டவுனில் இருக்கக்கூடிய சமயத்தில் ஆற்றுல வருமன் இருக்கையிலே ஏதாவது பகவத்குணம் சொல்லுங்கோன்னு சில பக்தர்கள் ஜெகத்குரு ட்ரஸ்ட்டை சேர்ந்த பக்தர்கள்லாம் கேட்டால் பகவானும் பிரேரணை கொடுத்து பகவான் இன்னைக்கு மங்களகரமாக இந்த பட்டாபிஷேக வைபவத்தோட ஸ்ரீமத் ராமாயணத்தை ஓரளவுக்கு விஸ்தாரமாக பூர்த்தி பண்ணி கொடுக்கும்படியான ஒரு பாக்கியத்தை சுவாமி கொடுத்துருக்கார் இந்த ஸ்ரீ ராமாவதாரத்துடைய வாஸ்தவமான தாத்பரியம் என்னங்கிறத ஒரே ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் பகவத் பாதால் ஆத்மபோதத்தில் சொன்னார் தீர்த்வா மோகார்ணவம் ஹத்வா ராகத்வேஷாதிதாட்சசானி யோகிசாந்தி சமாயுக்தா ஆத்மா ராமோ விராஜதே மோகம் என்ற சமுத்திரத்தை கடந்து ராகத்வேஷங்கள் விருப்பு வெறுப்பாக இருக்கக்கூடிய அசுரால் எல்லாரையும் நிகிரகம் பண்ணி சாந்தியாக இருக்கக்கூடிய சீதையோட ஆத்மா ராமனாக இருக்கக்கூடிய சுவாமி ராமன் பிரகாசிக்கிறார் இதுதான் தத்துவமயமாக இருக்கக்கூடிய ராமாயணம் வாஸ்தவத்தில் சமுத்திரங்கிறது மோகமயமாக இருக்கக்கூடிய சமுத்திரம் அந்த ஸ்லோகத்துடைய சாரத்தை ஒரு கீர்த்தனையாக பாடிவிட்டாள் சதாசிவ பிரம்மேந்திரா தீர்த்வா மோகார்ணவம் தான் பகவத் பாதாளுடைய வாக்கு மோகமாக இருக்கக்கூடிய சமுத்திரத்தை கடந்தான்னு இருக்கு கடந்தான்னு மாத்திரம் சொல்லாமல் நம்மையும் கடக்கும்படியா செய்யக்கூடியவன்னு பாடிவிட்டார் சதாசிவ பிரம்மேந்திரா மோக மகார்ணவ தாரண காரி மோக மகார்ணவ தாரண காரி ராகத்வேஷ முகாசுர மகாரி ராகத்வேஷ முகாசுர மகாரி கேலதி மம
हृदय श्री राम खेलती मम हृदय गे शांति विदेह सुता सहचारी शांति विदेह सुता सहचारी दहर अयोध्या नगर विहारी परमहंस साम्राज्योद्धारी परमहंस साम्राज्योद्धारी सत्य ज्ञानानंत शरीरी खेलति मम हृदय श्री राम खेलति मम हृदय इदे भावतना हृदयमा இருக்கக்கூடிய அயோத்தியில பகவான் சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணிட்டு பிரகாசிக்கிறார். கடைசியில் ஒரு சம்பிரதாயமான ஸ்லோகம் ஒன்று உண்டு. சுந்தரகாண்டத்துடைய கடைசியில் டெக்ஸ்டில் சேராத ஒரு ஸ்லோகம் சொன்னேனோ அது மாதிரி இங்கே திவ்ய சிம்மாசனாசீனம் சீதாராமம் சகானுஜைஹி பட்டாபிஷிக்தம் யோகீந்திரைகி பஷ்யதாம் ஜயமங்களுகு. திவ்ய சிம்மாசனத்தில் சீதையோடு சேர்ந்து யோகீஸ்வரர்களாக இருக்கக்கூடிய வசிஷ்ட வாமதேவாதிகளால் பட்டாபிஷேகம் செய்யப்பட்ட ராமனை பார்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நித்தியமங்கலம் நித்தியஸ்ரீ ஏற்படும் அந்த ஸ்லோகம் சொல்றது. இந்த பாவத்தை தான் சமர்த்த ராமதாசர் ரொம்ப அழகா ஒரு அபங்கம், இது பிரார்த்தனா அபங்கம்னு சொல்லுவார். அந்த பிரார்த்தனா அபங்கத்துல ரத்னமயமா இருக்கக்கூடிய சிம்மாசனத்துல அதுக்கு மேல ரகுநந்தனமா இருக்கக்கூடிய பிரபு பிரகாசிக்கிறார். ரத்னஜடித சிம்மாசன ரத்னஜடித சிம்மாசன வரி சோபே ரகுநந்தன வரி சோபே ரகுநந்தன வாமே பாகி லக்ஷ்மண. அந்த லக்ஷ்மண சுவாமி இடத்துல இடது பக்கத்துல இருக்க புடி அஞ்சனி நந்தன எழுத்தாப்புல ஆஞ்சநேய சுவாமி இருக்க வாமே பாகி சீதாமாயி ஜெகஜனி மாஜி ஆயி ரத்னஜடித சிம்மாசன. இடது பக்கத்துல லோகத்துக்கெல்லாம் தாயாரா இருக்கக்கூடிய சீதை வாமே பூமி சுதா புரஸ்ச ஹனுமான் பஷ்யா சுமித்ரா சுதகா. அந்த ஸ்லோகத்துடைய சாரத்தை அப்படியே சொல்லிருக்காள். பரத சத்ருக்னே தோகி பாகி சாமரடாதி தோகி பாகி. இங்க பரதனையும் சத்ருனும் ரெண்டு பேரும் சாமரம் வீசுறாளாம். பரத சத்ருக்னே தோகி பாகி சாமரடாதி தோகி பாகி சுக்ரீவ அங்கத விபீஷண பக்த நல நீல ஜாம்பவந்த சுக்ரீவ அங்கத விபீஷண பக்த நல நீல ஜாம்பவந்த. எல்லாரும் விபீஷணாதிகள் சுக்ரீவாதிகள் எல்லாரையும் சேர்த்து சொல்லிவிட்டாள் ஒரு வரியில. கடைசியில தேக புத்தி நேனோ காயி தாச அங்கித ராமா பாயி. இந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய அபிமானத்தை போக்கி வைக்கணும் ராமா. ஏன்னா ரதஸ்தம் ராகவம் திருஷ்டுவா புனர்ஜென்மன வித்தியதேன்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. ரதத்தில் இருக்கக்கூடிய ராமனை பார்த்து விட்டா மறுபடியும் ஜென்மா கிடையாதுன்னு இருக்கு. எத்தனையோ ராமநவமி தேர்தல வரக்கூடிய ராமனை பார்த்துருக்கோமே நமக்கு ஜென்மா மறுபடியும் வராம இருக்குமா அப்படின்னா ரதம்ங்கிறது சரீரம். கீழே பாலகாண்ட சொல்ற போது சொன்னேன் இந்த சரீரமே ரதம், உள்ள இருக்கக்கூடிய ஜீவன்தான் மகாரதி. இந்த சரீரத்துக்குள்ள ஹிருதயத்துல வாசம் பண்ணக்கூடிய ஆத்மராமனா பகவான ஒருத்தன் தரிசனம் பண்ணிவிட்டா ஆத்ம தரிசனம் ஏற்பட்டா அவனுக்கு மறுபடியும் ஜென்மா கிடையாது. அதான் தேக புத்தி நேனோக்காகி தாச அங்கித ராமாபாயின்னு கடைசியில பாடி ரத்னஜடித சிம்மாசன ரகுநந்தன ராம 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 ராம. எல்லாரும் இருக்கிறதுலயே அந்த ராமனமா கீர்த்தனம் பண்ணலாம். ராம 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 ராம
राम सीताराम राम राम राजा राम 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 दशरथ राम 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 कौसल्या राम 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 यज्ञ राम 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 कल्याण राम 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 वीर राम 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 सेतु राम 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 पट्टाभिराम राम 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 राजा राम जानकी कांत स्मरणम जय जय राम राम இந்த 38 39 நாடா பக்தர்கள் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பல கடங்களிலிருந்து இந்த ராமாயண சிரவண யஜ்யத்தில் ரொம்ப ஸ்ரத்தையோடு ஈடுபட்டிருக்கா. அவ எல்லாருக்கும் சீதாராமச்சந்திரமூர்த்தியுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால் ஆஞ்சநேய சுவாமியுடைய பிரசாதத்தால் தீர்க்கமான ஆயுசு திருடகாஸ்திரமான ஆரோக்கியம் ஸ்திரீகளுக்கு தீர்க்க சௌமங்கல்யம் அஷ்டேஸ்வரிய சமிருதி தர்மத்துக்கு விரோதம் இல்லாத சகல மனோரத அவாப்தி எல்லாத்துக்கும் மேலாக பகவானுடைய சரணார்விந்தத்தில் எல்லையில்லாத சாஸ்வதமான ஸ்திரமான அகைதுகமான பக்தி ஏற்பட்டு இகத்துக்கும் பரத்துக்கும் வேணுங்கிற சகல சௌக்கியங்களும் பகவான் அனுகிரகம் பண்ணி கொடுக்கணும்னு மனப்பூர்வமாக வியாசபீடத்திலேருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது. இதுக்கு இந்த கடந்த இத்தனை நாட்களில் எங்கேயாவது ஒரு க்ஷணகாலம் உங்கள் கிரகத்தை தொடும்படியாக பிரவச்சனம் அமைஞ்சிருக்குமே ஆனால் அதுக்கு ஒரே காரணம் வேறு காரணம் அடியனுக்கு தெரியாது. அடியனுடைய மானசீக குருநாச்சாள் இப்பொழுது சேனத்தில் அருகில் சின்ன திருப்பதி என்ற புண்ணியக்ஷேத்திரத்தில் சமாதிஷ்டாளாக பிரகாசிக்கக்கூடிய சேங்காலிபுரம் பெரியவாளுடைய பரிபூர்ண அனுகிரகமும் நடமாடும் தெய்வமாக நம் மத்தியில் 100 வருஷம் இருந்து தடுத்து ஆட்கொண்ட மகா பெரியவாளுடைய பரிபூர்ண அனுகிரகமும் ட்ரிப்ளிகன் பெரியவாளுடைய அனுகிரகமும் மாதா பிதாவுடைய ஆசீர்வாதம் தான் காரணம். அந்த குரு சரணாரவிந்தங்களில் உங்கள் ஒவ்வொருத்தருடைய சார்பதியும் அடியனுடைய சொந்த சார்பதியும் அனந்த கோடி வந்தனங்களை சமர்ப்பணம் பண்ணி குருவர்களும் திருவர்களும் சேர்ந்திருந்து உங்கள் எல்லாரையும் தலைமுறை தலைமுறையாக ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த குருவார புண்ணிய காலத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. இதுக்கு முக்கிய காரணமாக இருந்த ஜெகத்குரு ட்ரஸ்ட்டை சேர்ந்த அன்பர்கள் எல்லாரும் நமக்கு ரொம்ப வேண்டிவா ரொம்ப ஆத்மார்த்தமாக இதை ஏற்பாடு பண்ணியிருக்கா. அவளோட கூட இருந்து ஒத்துழைச்சவர்கள் எல்லாருக்கும் பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருந்து அவளும் அவள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் பரமக்ஷேமமாக இருக்கணும்னு மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறது. பகவான் பேச வைக்கிறான் பேசுகிறோம் பாட வைக்கிறான் பாடுறோம் நம்முடைய சொந்த சாமர்த்தியத்தால் ஒரு துரும்பு கூட அசையாது. பகவானுடைய கிருபையால் ஏற்பட்ட வாக்கை அதுவும் இந்த சீரீஸ் ரொம்பவே பகவானுடைய கிருபையால் நடந்துங்கிறதுக்கு ரொம்ப நிதர்சனமான பிரமாணம் அமைஞ்சிருக்கு. நடுவில் 68 நாள் அந்த பகவத்குணம் சொல்றதுக்கு இல்லாமல் போய் மறுபடியும் ரிசியூம் பண்ணி ஒரு 11 நாள் சுந்தரகாண்டத்தில் விட்டேரத்துலேருந்து ஆரம்பித்து பட்டாபிஷேகம் வரைக்கும் பகவான் பரம கருணையால் முடிச்சு கொடுத்துருக்கார். அவனுடைய கிருபையால் ஏற்பட்ட வாக்கை அவன் சரணத்திலேயே அர்ப்பணம் பண்ணி பூர்த்தி பண்ணிக்கிறது அதான் முறை. எல்லாரும் ஸ்ரீராமனுடைய அனுகிரகத்தால் பரமக்ஷேமமாக இருக்கணும்னு மறுபடியும் பிரார்த்தனை பண்ணிட்டு பகவானுடைய சரணத்தில் எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணி மங்கள ஸ்லோகம் ராமாயண பாராயணத்துக்கு சில மங்கள ஸ்லோகம் சொல்லியிருக்கா. சாதாரணமாக அந்த 2 ஸ்லோகம் தான் சொல்லுவேன். இன்னைக்கு அந்த ஸ்லோகங்கள் எல்லாத்தையும் சொல்ல போகிறேன். ஒரு 2-3 நிமிஷம் தான் ஆகும், ஒன்று ஜாஸ்தி ஆகாது. அது சொல்லி முடித்த உடனே கல்பூரார்த்தி பண்ணி ஹாரத்தை எடுத்து சம்பிரதாயமாக பூர்த்தி ஆக போகிறது. எல்லாருக்கும் எல்லா மங்களங்களும் சீதாராமச்சந்திரமூர்த்தியுடைய அனுகிரகத்தால் ஆஞ்சநேயனுடைய பிரசாதத்தால் நிரந்தரமாக இருக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணி பகவானுடைய சரணத்தை அர்ப்பணம் பண்ணி இப்போ அவனுடைய வாக்கு அவன் கொடுத்த வாக்கு அவன் சரணத்தையே உபகாரமாக சமர்ப்பணம் பண்ணி பூர்த்தி பண்ணிக்கிறது. பூமங்காயன பாச்சா முகுரபி மனசா துவத்பல பிரேரிதாத்மா யத்யத் குர்வே சமஸ்தம் ததிக பரதரே தொய்யசௌ அர்ப்பயாமி ஆத்மாத்வம் கிரிஜாமதி பரிஜனா பிராணாஹ ஷரீரம் கிருஹம் பூஜாதே விஷயோபோக ரச்சனா நித்ரா சமாதிஸ்திதிஹி சஞ்சார பதயோகோ பிரதக்ஷிணகதிஹி ஸ்தோத்ராணி சர்வாகிரஹ யத்யத் கர்ம கரோமி தத்ததகிலம் சம்போ தவாராதனம் பிரதீபஜ்வாலாபிஹி திவசகர நீராஜனவிதிஹி சுதாசூதேஷ்சந்திரோபதஜலதவைஹி அர்க்யரச்சனா ஸ்வகீயைரம்போபிஹி சலிரநிதி சௌவித்யகரணம்
त्वदीयाभिः वाग्भिः तव जननिवाचां स्तुतिरियम् अयगिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दिनुते गिरिवरविन्द्यशिरोधिनि वासिनि विष्णुविदासिनि जिष्णुनुते भगवति हे शितिकण्ठकुटुम्बिनि भूरिकुटुम्बिनि भूरिकृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते अयि मयि दीनदयाळुतया कृपयैव त्वया भवितव्यमुमे अयि जगतो जननी कृपया सिंहता सितता हनुमिता सिरते यदुचितमत्र भवत्युररी कुरुता दुरुतापमपकुरुते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते भृत्यगणपत्युदितनुत्युचितमोदं स्पष्टमिदमष्टकमदुष्टकरणार्घम् आददतमादरदमादिधय शून्यं वातपुरनाथमिममातनुहृदब्जगे गुरुवातपुरीश पञ्चकाक्यं स्तुतिरत्नौ पठतां सुमङ्गलं स्यात् हृदि चापि विशेत् हरिस्वयं तु रतिनाथयुततुल्यदेहकान्तिः नारायण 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 मङ्गलं कोसलेन्द्राय महनीय गुणात्मने चक्रवर्ति तनूजाय सार्वभौमाय मङ्गलं मङ्गलो मस्करीन्द्राय महनीय गुणात्मने अनन्तरामयतये श्रवणानन्ददायिने शुकशास्त्रस्वरूपाय पारायण परागज रामचन्द्राश्रयाख्याय संयमीन्द्राय मङ्गलं काञ्चनाद्रिनिभाङ्गाय वाञ्छितार्थप्रदायिने अञ्जनाभाग्यरूपाय आञ्जनेयाय मङ्गलं जानकीकान्तस्मरणं जय जय राम राम श्रीगोपिकाजीवनस्मरणं गोविन्द गोविन्द हरहर नमः पार्वतीपतये हरहर महादेव नमः शिवगाम्यै जगदम्बिके श्रीसद्गुरुस्वामिनः जय आञ्जनेयस्वामिनः जय स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्याय्येन मार्गेण महीं महीषाः गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं लोकाः समस्ताः सुखिनो भवन्तु काले शुद्धपर्जन्यः पृथिवी सस्यशालिनी देशोऽयं क्षोभरहितो ब्राह्मणाः सन्तु निर्भयाः अपुत्राः पुत्रिणः सन्तु पुत्रिणः सन्तु पौत्रिणः अधनाः सदनाः सन्तु जीवन्तु शरदां शतं चरितं रघुनाथस्य शतकोटिप्रविस्तरम् एकैकमक्षरं प्रोक्तं महापातकनाशनं श्रृण्वन् रामायणं भक्त्या यः पादं पदमे वासयाति ब्रह्मणस्थानं ब्रह्मणा पूज्यते सदा रामाय रामभद्राय रामचन्द्राय वेदसे रघुनाथाय नाथाय सीतायाः पतये नमः यन्मङ्गलं सहस्राक्षे सर्वदेव नमस्कृते वृत्रनाशे समभवत्तत्ते भवतु मङ्गलं मङ्गलं कोसलेन्द्राय महनीय गुणात्मने चक्रवर्ति तनूजाय सार्वभौमाय मङ्गलं यन्मङ्गलं सुवर्णस्य मिनुताकल्पयत्पुरा आमृतं प्रार्थयानस्य तत्ते भवतु मङ्गलम् आमृतोत्पादने दैत्यान् घ्नतः वज्रधरस्य अतिथिः मङ्गलं प्रादात् तत्ते भवतु मङ्गलम् त्रीन् विक्रमान् प्रक्रमतः विष्णोः अमिततेजसः यदासीन् मङ्गलं राम तत्ते भवतु मङ्गलं ऋतवः सागराद्वीपा वेदा लोका दिशश्च ते मङ्गलानि महाभागो दिशन्तु तव सर्वदा श्रीरामचन्द्रः श्रितपारिजातः समस्तकल्याणगुणाभिरामः सीतामुखाम्बोरुकचञ्चरीकः निरन्तरं मङ्गलमातनोतु कायेन वाचा मनसा इन्द्रियैर्वा बुद्ध्या आत्मना वा प्रकृते स्वभावात् करोमि यद्यत् सकलं परस्मै नारायणायेति समर्पयामि
కులదైవతమస్మాకం కోదండ శరమండితం ఇష్టదైవతమస్మాకం ఇక్ష్వాకులదైవతం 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 సదా రామ రామేతి రామామృతం తే సదా రామ మహానంద నిష్యందగంధం పిబంతం నమంతం సుదంతం హసంతం హనుమంతమంతర్భజేతం నితాంతం సదా రామ రామేతి రామామృతం తే సదా రామ మహానంద నిష్యందగంధం పిబంతం నమంతం సుదంతం హసంతం హనుమంతమంతర్భజేతం నితాంతం సదా రామ రామేతి రామామృతం తే సదా రామ మహానంద నిష్యందగంధం పిబన్ అన్వహం నన్వహం నైవ మృత్యోర్భిభేమి ప్రసాదా ప్రసాదాత్తమీవ ప్రసీద ప్రసీద ప్రచండ ప్రతాప ప్రసీద ప్రసీద ప్రచండాదికాల ప్రసీద ప్రసీద ప్రపన్నానుకంపిన్ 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 ప్రసీద ప్రసీద ప్రభో రామచంద్ర త్వదీయం వస్తు రాజేంద్ర తుభ్యమేవ సమర్పగేతేన త్వదంగ్రిగమలే రతిం మే యచ్చసాశ్వతీం యదక్షర పదభ్రష్టం మాత్రా హీనంతు యద్భవే తత్సర్వం క్షమ్యతాం దేవ నారాయణ నమోస్తుతే విసర్గబిందు మాత్రాశ్చ పదపాదాక్షరాణి చ న్యూనాని చాతిరిక్తాని క్షమస్వ పురుషోత్తమ క్షమస్వ రఘునందన క్షమస్వ గురుసత్తమ క్షమస్వ హరిసత్తమ యజ్ఞేశాచ్యుత గోవింద మాధవానంద కేశవ కృష్ణ విష్ణు ఋషికేశ వాసుదేవ నమోస్తుతే శ్రీహరయే నమః గురువాయూరప్ప శరణం నారాయణ అఖిల గురు భగవన్ నమస్తే వాసుదేవ కామాక్షి నారాయణ